ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூரின் சார்பாக உங்கள் அனைவரையும் உங்கள் கிருஷ்ணன் தாசன் பணிவுன்புடன் இன்றைய 17வது அத்தியாயத்திற்கு வரவேற்கிறேன். நாம எப்பயும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சொல்லுவோம். அதே போல சொல்லி ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ஷதா த்ரய விபாக யோகா. ஷதா த்ரய விபாக யோகா அப்படின்னா இந்த 3 குணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, தானம், தவம், யாகம். இதெல்லாம் வந்து இந்த 3 குணங்கள். முன்னாடியே இந்த குணங்களால தான் நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல பந்தப்பட்டு இருக்கோம். ஆத்மா எதுலயும் சம்பந்தப்படலை. இந்த உடலும் இந்த 3 குணங்களும் இந்த பௌதிக இயற்கையும் தான் சம்பந்தப்பட்டிருக்கு. விசுவாசத்தின் பிரிவுகள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபெய்த், சப்டிவிஷன்ஸ், டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்மளுடைய நம்பிக்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, பகவான் மேல ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், இது மூலம் வந்து ஒருத்தவங்களுடைய நம்பிக்கையுமே மாறும். இந்த முக்குணங்களுடைய செயற்கையினாலதான் நம்ம இந்த பௌதிக உலகத்துல மாட்டிக்கிட்டு இருக்கோம். அது எப்படி வந்து யாகம், தவம், தானம் அதுலயும் வந்து இருக்குன்றத இப்ப பார்க்க போறோம். அர்ஜுனோவாஷ ये शास्त्र विधिं उत्सृज्य यजन्ते तदान्विद तेषां निष्ठादुगा कृष्ण सत्वम् आहो रजस्तम. अर्जुन उवाच ये शास्त्र विधिं उत्सृज्य यजन्ते तदयान्विदः तेषां निष्ठादुगा कृष्ण सत्वम् आहो रजस्तमः. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோகுணத்திலா? நல்ல அருமையான கேள்வி கேட்டு. இன்னைக்கு சாஸ்திரனால என்னன்னு தெரியல. எங்க பாட்டிக்கிட்ட நான் கேட்பேன், சின்ன வயசுல வந்து கேட்பேன், கடவுள் இருக்காரா இல்லையான்ற போல வந்து கேட்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க சாஸ்திரம் இருக்கான்ற போல கேட்பேன். சாஸ்திரம் பொய்ன்னு உனக்கு தோணுச்சுன்னா கிராணத்தை பாரு, சாமி பொய்னா சாணத்தை பாருணும். சாஸ்திரம்ன்றதா இந்த வான சாஸ்திரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வான சாஸ்திரம் வந்து துல்லியமா அந்த காலத்துல கணிச்சாங்க. ஒவ்வொரு கிரகங்களுடைய இதை வந்து இங்க மேத்தமெட்டிக்ஸ், இந்த அஸ்ட்ராலஜி அண்ட் அஸ்ட்ரானமி வந்து பியூர் மேத்தமெட்டிக்ஸ் இந்த வான சாஸ்திரம். அதான் சாஸ்திரப்படி நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வாழணும். கிரகண நேரத்துல எப்படி இருக்கணும்ன்றது வந்து சாஸ்திரங்கள் வழிவகுத்து கொடுத்துருக்கு. எப்படி காலையில எழுந்த உடனே எப்படி எழுந்திருக்கணும், 7 தடவை ஹரின்ற அந்த நாமத்தை சொல்லிட்டு எழுந்திருக்கணும், எப்படி குளிக்கணும், எப்படி சாப்பிடணும், முதற்கொண்டு சாஸ்திரத்துல எல்லாம் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இன்று சாஸ்திர விதிமுறைகளை நம்ம மீறதுனாலதான் இவ்வளவு வழிகளையும் வேதனைகளும் இந்த உலகம் முழுவதும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அதாவது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கடவுள் இப்படிதான் இருப்பாரு, கடவுள் அப்படி, சாஸ்திரம் தெளிவா சொல்லியிருக்கு. கடவுள் இப்படிதான் இருப்பாருன்றத சாஸ்திரம் வழிவகுத்து கொடுத்துருக்கு. பகவானை இப்படிதான் கும்பிடணும்ன்றது முதற்கொண்டு வழிவகுத்து கொடுத்துருக்கு. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்றது இல்லை. அப்பதான் கேட்கிறார் அர்ஜுனன், அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாம இருக்கிறவங்க, நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம், சத்துவகுணம்னா நல்ல ஒரு அமைதியான மனநிலையில இருப்பாங்க, சாதுக்கள், சன்னியாசிகள், இவங்க எல்லாம் இருக்கிறது வந்து சத்துவகுணம். ரஜோகுணம் எப்பயும் பணம், காசு, அதாவது வந்து அளவற்ற ஆசை, கட்டுப்பாடற்ற காமம், இதெல்லாம் வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய. தமோ குணம்ன்றது பாத்தீங்கன்னா இக்னோரன்ஸ், அதாவது எப்பயும் மயக்கத்துல இருக்கிறது, ஒரு விழிப்பு நிலை இல்லாது, இதெல்லாம் வந்து தமோ குணம். சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாதவங்க எப்படி வந்து வழிபாடு நடத்துவாங்க, என்னென்ன கும்பிடுவாங்க? இப்ப பாருங்க, இந்த 3 குணங்கள்ல மக்கள் இருக்காங்க, இவங்களுடைய வழிபாடுகள் எப்படின்றதையும் பகவான் சொல்றாரு. அதுதான் பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு சிம்பலை வச்சுக்குவாங்க, அவங்களுக்கு நினைச்ச போல வந்து இந்த கடவுளை கும்பிடுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் பதில் சொல்றாரு. ஸ்ரீ பகவானுவாஷ த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சுபாவஜா சாத்விஹி ராஜசி சைவ தாமசி சேதிதாம் சுணு. ஸ்ரீ பகவானுவாஷ த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சுபாவஜா சாத்விஹி ராஜசி சைவ தாமசி சேதிதாம் சுணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப
அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. உடலை பெற்ற ஆத்மாவுக்கு எல்லாருக்கும் இந்த இது வந்து இருக்கும். ஒண்ணு சத்துவகுணத்துல இருப்பாங்க, ரஜோகுணத்துல இருப்பாங்க. அதாவது ஒரு சில பேருக்கு 3 குணங்களும் இருக்கும். அதுல வந்து எந்த குணம் அதிகமா இருக்கோ அந்த குணத்தை தான் வந்து சொல்லுவாங்க. சத்துவகுணத்துல இருக்காங்க, ரஜோகுணத்துல இருக்காங்க, தமோ குணத்துல இருக்காங்கன்னு சொல்லலாம். இனி அவற்றை பற்றி நீ கேட்பாங்க. ஏற்கனவே இது நல்லா டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு பகவான். இருந்தாலும் இன்னும் டெப்தா எப்படி எல்லாம் அவங்களுடைய வழிபாடுகள் இருக்கும். இந்த படத்தை பாக்குறீங்க. இந்த படத்துல இப்ப இந்த ரஜஸ் தமோன்ற அந்த ஒரு குணத்தையே கொடுக்கல. ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கடுமையா உழைப்பாங்க. கடுமையா உழைச்சு என்ன பண்ணுவாங்க, கர்ம காரியங்கள் வந்து பண்ணுவாங்க. அது காமத்துல வந்து அகப்பட்டிருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க பண்ணக்கூடிய அந்த தான தவங்கள் கூட என்ன ஆகும்னா வந்து சொர்க்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறும். அவங்களோட வந்து சொர்க்கலோகங்கள் போய் அவங்களை கர்மின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சொர்க்கம். ஆனா வந்து பகவானை அடைய முடியாது. அடுத்த தமோ குணத்துல இருக்கிறவங்க கீழே ஹெல்லிஷ் பிளானட்ஸ்க்கு போக வேண்டியது. அவங்களுக்கு எல்லாம் வந்து மேல போறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒண்ணு எர்த்லி பிளானட்ஸ்ல இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அது கீழே இருக்கக்கூடிய ஹெல்லிஷ் பிளானட்ஸ் தான் போனோம். ஆனா இந்த ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, சமயத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, எர்த்லி பிளானட்ஸ்ல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க பண்ணக்கூடிய யாக எங்கினால என்ன பண்ணுவாங்க, மேல சொர்க்கலோகம் வரைக்கும் ஏற்றம் பெறும். இவங்களை வந்து கர்மிக்கல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து சத்துவகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா வந்து ஞானத்தை விருத்தி பண்ணிக்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, முக்தினா வந்து லிபரேஷன். அந்த லிபரேஷனுக்கு தான் வந்து அவங்க இது பண்ணுவாங்க. அந்த பிரம்மன், அருவ பிரம்மன், அதே போல இருக்கக்கூடிய அந்த பிரம்மனை நோக்கி வந்து அவங்க வந்து இது பண்ணுவாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க ஞானிகள், சன்னியாசிகள், இவங்க எல்லாம் வந்து இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. ஆனா வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை அடையணும்னா சுத்த சத்துவகுணம். அது என்னன்னா பக்தி. நம்ம முன்னாடியே நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பக்தி யோகம் தான் வந்து நம்மள வந்து பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். கிருஷ்ண பிரேமை, கிருஷ்ணனை பத்தி எப்பயும் சதா சர்வகாலமும் அவரை நினைச்சிட்டு இருக்கிறதா வந்து கிருஷ்ண பிரேமை. இதுதான் வந்து பக்தனுக்கு உண்டான இது. ஞானி, கர்மி, பக்தா. இது 3 பத்தி இப்ப பகவான் வந்து சொல்ல போறார். சத்வானுரூப சர்வஸ்ய ஷத்தா பவதி பாரத ஷத்தாமயோ அயம் புருஷோ யோ யச்ரத சயேவ சஹ. சத்வானுரூப சர்வஸ்ய ஷத்தா பவதி பாரத ஷத்தாமயோ அயம் புருஷோ யோ யச்ரத சயேவ சஹ. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழாக இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கிறான். உயிர் வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகிறான். அதாவது வந்து 3 குணங்கள். எல்லாரும் வந்து அவங்களுடைய குணங்கள், இயற்கை குணங்களுக்கு மேல ஒரு நம்பிக்கை. இப்ப ரஜோகுணத்துல இருக்கவங்க ஒரு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. எப்படி கடவுளை கும்பிடணும், ஏன்னா காசு பணம் வேணும்னா என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்தா போல வந்து சாமி கும்பிடணும். தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எப்பயும் அந்த போதை வஸ்துக்கள் அதுல இருப்பாங்க, அதுக்கு தகுந்தவள இருப்பாங்க. சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய ஞானிகள் அந்த ஞானத்தை விருத்தி பண்ணிக்குவாங்க, முக்தி அடைகிறதுக்கான அந்த இதுல பண்ணுவாங்க. சுத்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க பக்தியை நோக்கி போவாங்க. இப்போ ஒருத்தவங்களுடைய குணங்களுக்கு தகுந்தா போல அவங்களுடைய வழிபாடு முறைகள் எப்படி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம எந்த வழிபாட்டு முறைகள்ல இருக்குன்றதையும் நம்ம இப்ப புரிஞ்சுக்கலாம். பகவான் எல்லாத்தையும் தெளிவா விளக்குறார். यजन्ते सात्विहा देवान् यक्षराक्षांसि राजसः प्रेतान् भूतगणां चान्य यजन्ते तामसा जनः. यजन्ते सात्विहा देवान् यक्षराक्षांसि राजसः प्रेतान् भूतगणां चान्य यजन्ते तामसा जनः. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். சத்துவகுணத்தில் இருக்கும் எல்லாருமே தேவர்களை வழிபடுறாங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்கள், அதாவது நம்மள போல இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து வழிபடுறாங்க. அசுர கூட்டங்களை வழிபடுறாங்க. தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதங்களையும், இன்னைக்கும் இருக்கு இந்த பேய் பூதங்களை வழிபடுறவங்க எல்லாம் இருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தமோ குணத்துல இந்த பிளாக் மேஜிக்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் நிறைய இருக்கு நாட்டுல வந்து. அதெல்லாம் என்ன தமோ குணம். பகவான் சொல்றாரு எல்லாமே இவங்க எல்லாம் என்ன பண்ற, கீழ் உலகத்துக்கு தள்ளுறேன், ஹெல்லிஷ் பிளானட்ஸுக்கு தள்ளுறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான். நம்ம வந்து என்ன பண்ணணும், சத்துவ குணமா தமோ குணத்துல இருக்கமா ரஜோ குணத்துல இருக்கமான்றத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். இங்க பாருங்க, கீழே பாருங்க, கீழ்படத்துல இருக்கவங்க அதாவது வந்து இந்த சமாதிகளை போய் வணங்குறது, அப்புறம் இந்த இதுல பேய் பூதங்கள் பிசாசுகளை போய் வணங்குறது, மனித அசுரர்களை போய் வந்து கீழே விழுந்து கும்பிடுறது, அப்புறம் தேவர்களை இப்படி வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த குணங்களுக்கு ஏற்ப அவங்களுடைய வழிபாடுகள் இருக்கு. இங்க பாருங்க, மேல இருக்கக்கூடிய படம் வந்து அந்த அளவுக்கு கிளியரா இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். அந்த படம் என்னன்னா, காத்தியாயனி தேவியை வந்து விரதம் இருக்கிறாங்க. கார்த்தியாயனி தேவிக்கு விரதம். ஏன்னா கோபிகைகள், பிருந்தாவனத்துல வந்து கோபிகைகள் வந்து காத்தியாயனி தேவியை வந்து நோக்கி இருக்காங்க. ஆக்சுவலா பார்த்தா அவங்க வந்து தேவர்ல கும்பிடுற போல இருக்கும். ஆனா எதுக்காக காத்தியாயனி தேவியை வேண்டி இருக்காங்களா, எங்களுக்கு கிருஷ்ணன் வேணும். எல்லா கோபிகளும் யார கேட்கறாங்க, எனக்கு கண்ணனை தான் கணவனா வேணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. காத்தியாயனி தேவி ரொம்ப, ஏன்னா காத்தியாயி தேவி யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து கண்ணனுடைய தங்கை துர்கா தேவி, மாதா துர்கை தேவி வந்து கண்ணனுடைய தங்கை. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம கண்ணன் கிருஷ்ண பக்தியை தான் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அவங்க எல்லாருக்குமே வந்து கிருஷ்ண பிரேமி, கிருஷ்ண பக்தி. நம்மளுடைய தென்னகத்திலயும் வந்து ஆண்டாள் தாயார் இருந்தாங்க.
அவங்க வந்து பெரியாழ்வாருடைய மகளாக இருந்தாலும் என்னன்னா தன்னை ஒரு இடைக்குல பெண்ணாக பாவித்தாங்க. இடைக்குல பெண்ணா என்ன, கோபியா தன்னை பாவிச்சுட்டாங்க. கோபியா பாவிச்சுதான் அந்த திருப்பாவை 30 பாட்டு வந்து பாசுரம் பாடியிருக்காங்க. யாரு, ஆண்டாள் தாயார் வந்து தன்னை ஒரு இடைக்குல பெண் கோபியா பாவிச்சு இந்த 30 பாட்டி வந்து திருப்பாவைன்ற அந்த வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேதம் அனைத்துக்கும் எசன்ஸ் வந்து பகவானை பத்தி வந்து கண்ணனுடைய பக்தி வேணும், கிருஷ்ண பக்தி வேணும்னா அந்த திருப்பாவையை சேவிச்சா போதும். கிருஷ்ண பக்தி தானே எல்லாருக்கும் வந்து அந்த 30 பாசுரம். ஐயைந்தும் கல்லாதவர்கள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வையகம் சுமப்பது வீண். ஐந்தும் கற்காதவர்கள், 25 5 30 கற்காதவர்கள் இந்த வையகம் சுமப்பது வேணும். ஏன்னா கிருஷ்ண பக்தி வந்து தாயார் வந்து அவ்வளவு அருமையா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா அவங்க போய் கண்ணனை, அதாவது கோபிகள் எல்லாரையும் எழுப்புவாங்க. எல்லாரையும் எழுப்பி அழைச்சிட்டு போய் எங்க கண்ணனுடைய வீட்டுல நந்தகோபாலன் வீட்டுல போய் நந்தகோபாலனை எழுப்புறது, அந்த வாயில் காப்பானை எழுப்புறது, பலராமனை கிருஷ்ணனை எழுப்புறதுன்னு சொல்லிட்டு வந்து அப்புறம் வந்து உள்ளார தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தாயாரை எழுப்புறது. இப்படி வந்து அருமையா தாயார் பாடியிருப்பாங்க. நம்ம அனைவரும் இந்த 30 பாசுரங்களையும் சேவிக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இதே போல வந்து பக்தி வந்து என்ன, பகவானை நோக்கி நம்மளுடைய பக்தி வந்து இருக்கணும். இப்ப பாருங்க, அது கீழே இருக்கக்கூடிய படம் பாத்தீங்கன்னா வந்து இதெல்லாம் பிளாக் மேஜிக்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன, சிற்றின்ப விஷயங்களுக்காக அப்பப்ப அடுத்தவங்களை அழிக்கிறதுக்கு, நமக்கு தேவையானது கிடைக்கணும்ன்றதுக்காக பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து சாஸ்திரத்துல வந்து சொல்லப்படல. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களையும் தற்பெருமையுடன் அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலின் ஜல மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகிறார்கள். அதாவது காமத்தினால மற்றும் பற்றுதலின் எல்லா மேலேயும் இருக்கக்கூடிய டிசைர்ஸ். அதனால சாஸ்திரங்கள்லாம் இதை போல சொல்லலைங்க. பகவான் வந்து இவ்வளவு தூரம் சிரமப்படலாம் சொல்லவே இல்லை. இவங்களா என்ன பண்றாங்கன்னா அவங்களும் இது பண்றாங்க. பாருங்க, இரண்யகசிபு அவனை உடம்பு பூரா செல்லரிச்சு போயிடுது. உடம்புல வந்து அந்த உயிர் மட்டும்தான் இருக்கு. அவ்வளவு கூட இது பண்ணி அந்த பிரம்மா வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுன்றது அவன் அதே போல இதெல்லாம் சாஸ்திரத்தை சொல்லப்படவே இல்லை. இங்க பாருங்க, இதே போல சாஸ்திரத்துல பரிந்துரைக்கப்படவே இல்லை. ஆனா அவங்களே அது இது பண்றாங்க, தவறு பண்றாங்க. அகங்காரத்துல பண்றது, உடலின் ஜட மூலக்கூறுகளை இப்ப நம்ம வந்து இதே போல இருந்தோம்னா என்னன்னா உடம்பு வந்து ரொம்ப இதுவாகும். அது மட்டும் இல்லாம உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவை ரொம்ப தொல்லை பண்றோம். நம்ம வந்து இந்த உடலை எப்படி எதுக்காக பாத்துக்கணும்னா மெட்டீரியலுக்காக பாத்துக்கூடாது. உள்ளார பரமாத்மா இருக்காரு. உள்ளம் பெருங்கோயில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உள்ளம் வந்து பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். இந்த உள்ளார ஆலயம்ன்ற அது தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் தான் சிவலிங்கம் சொல்லுவாங்க. இந்த உடம்பு வந்து அவ்வளவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்கு இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கிடையாது, புலனின்பங்களுக்காக கிடையாது. உள்ளார பரமாத்மா இருக்காரு. அந்த பரமாத்மாவுக்காக இந்த உடம்பை பாத்துக்கணும். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் பண்றதெல்லாம் பார்த்தா அதே போல தெரியல. தங்களுடைய சுயலாபத்திற்காக, சுய இன்பத்திற்காக அது செய்யறாங்க. அதே போல செய்யக்கூடாது. அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக. இங்க பாருங்க, ராவணன் பாருங்க, என்ன ஒரு ஞானம் இருந்து என்ன பண்றது சொல்லுங்க. போய் கைலாயத்தை வந்து அவன் தூக்கணும்னு சொல்லிட்டு நிக்கிறான். கைலாயத்தை தூக்கி பரமசிவனார போய் அவன் வரம் கொடுத்தது பூரா அவருதான். அவரே வந்து தூக்கி அவரே வந்து சிரமத்துக்குள்ளாகிற. இதுதான் வந்து அசுரனுக்கு உண்டான ஒரு இயல்பு. அசுரர்களுடைய வழிபாட்டு முறைகள் வந்து இதுதான். தன்னை வருத்தி, தன் உடலுக்குள் இருக்கும் ஆத்மாவை வருத்தி, தன் உடலுக்குள் இருக்கும் பரமாத்மாவை வருத்துவதுதான் அசுரர்களுடைய ஒரு குணம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா காமம், லஸ்ட் மற்றும் பற்றுதல், எல்லாத்து மேல உள்ள பற்றுதனால இதை போல செய்யறாங்க. ஆனா சாஸ்திரத்துல இதெல்லாம் வந்து சொல்லப்படவே இல்லை. பகவானை மட்டும்தான் நோக்கி நம்மளுடைய தவங்கள் இருக்கணும். ஆயுசத்தே பலோராக்கிய சுக பிரதி விபர்த்தன ரஸ்ய ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருத்ய ஆஹார சாத்விஹ பிரியக ஆயுசத்வ பலோராக்கிய சுக பிரதி விபர்த்தன ரஸ்ய ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருத்ய ஆஹார சாத்விஹ பிரிய. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்து, ஊட்டச்சத்து மிக்கவையாக, இதயத்திற்கு இதமும் அளிப்புமாக உள்ளது. பாருங்க இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தை பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஆயில நீடிக்கும். நம்ம வந்து நான் வெஜிடேரியன் தான் ரொம்ப ஸ்ட்ரென்த்னு எல்லாம் வெளியில சொல்லிட்டு இருக்காங்க. தவறுங்க. நான் வெஜிடேரியன் வந்து உண்மை, அதாவது நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம், நம்மளுடைய பற்களுடைய அமைப்பு பாத்தீங்கன்னா வந்து என்னன்னா வந்து வெஜிடேரியன் ஃபுட்டுக்காக தான் இருக்கும். வெஜிடேரியன் ஃபுட்டால தான் வந்து நம்மளால வந்து இது பண்ண முடியும். நான் வெஜிடேரியனுக்காக நம்மளுடைய பாடி வந்து டிசைன் பண்ணல. காலப்போக்கில் வந்து அது வந்து நான் வெஜிடேரியனா மக்கள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆயிலை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், இதுதான் உண்மையான இது. நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆகாரம் அது. ஆனா வந்து நான் வெஜிடேரியன் என்னன்னா அதுல போடக்கூடிய அந்த மசாலாக்கள் அதுதான் வந்து அதுக்கு வந்து ஒரு ஆர்டிபிஷியல் வந்து டேஸ்ட்டை கொடுக்குறத தவிர மற்றபடி சைவ உணவுகள் தான் உடலுக்கு நல்லது. சத்துவ குணத்தில் இருக்கவங்க பழம்,
பால் இதே போல இருக்கிறது தான் வந்து அவங்களுக்கு இருக்கும். இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்து, ஊட்டச்சத்து, இதெல்லாம் வந்து ஊட்டச்சத்து உள்ள உணவுகள். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நான் வெஜிடேரியன் தான் நமக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்குதுன்னு நினைக்கிறோம். ரொம்ப தவறுங்க. நான் வெஜிடேரியன் ஸ்ட்ரென்த் கொடுக்கறது இல்ல. அது வந்து என்ன பண்ணுது, நம்மள வந்து இந்த தமோ குணத்துல கொண்டு போய் தள்ளி என்ன பண்ணுது, பகவானை அடைய விடாம பண்ணுது. இதுதான் ஆக்சுவலான உண்மையான உணவு. நம்மளுடைய சித்த மருத்துவங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இதே போல சைவ உணவுகள் தான் வந்து பரிந்துரைப்பாங்க. நிறைய வியாதிகளுக்கு வந்து என்னன்னா சைவ உணவே சாப்பிடுங்க, அசைவத்தை தவிருங்கன்னு தான் வந்து சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இது நம்ம சித்த வைத்தியத்துல சொல்லி பாத்தீங்கன்னா காலையில இஞ்சி சாப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கடும்பகல்ல சுக்கு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, மாலையில வந்து கடுக்கா. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களை வியாதியே வந்து அண்டாது. இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். மறந்ததுனாலதான் இன்னைக்கு வியாதியில இருக்கோம். நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சு உடல்ல ஏன்னா அது டைஜஸ்ட் ஆகி போறதுக்கு ரொம்ப எளிதில இதுவாயிடும். ஆனா வந்து அது கொடுக்கக்கூடிய தொல்லைகள் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான தொல்லைகளை கொடுக்கும். இது வந்து யாருன்னா சாத்விகம், சாத்விக் ஃபுட்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க சாப்பிடக்கூடிய. கட்வம் லவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ருஷுவிதாகின ஆகார ராஜஸ்யேஷ்ட துக்க சோகாமய பிரதஹ. கட்வம் லவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ருஷுவிதாகின ஆகார ராஜஸ்யேஷ்ட துக்க சோகாமய பிரதஹ. மிகவும் கசப்பான, ரொம்ப கசப்பு, மிகவும் புளிப்பு, இவ்வளவு சாப்பிடக்கூடாது. உப்பு நிறைந்த, ரொம்ப உப்பு போடக்கூடாது. சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பம். ரஜோகுணத்தில் இருக்கவங்க இதெல்லாம் சாப்பிடுறாங்கன்றார். நம்மளே முடிவு பண்ணிக்க வேண்டியதான் நம்ம எந்த குணத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு. இத்தகைய உணவுகள் துன்பத்தை கொடுக்குங்க, துன்பம் கொடுக்கும், சோகம் மற்றும் நோயை உண்டாக்கும். இந்த உணவுகள்லாம் வந்து துன்பம் மற்றும் நோயை உண்டாக்கக்கூடிய உணவுகள். இதுதான் வந்து எல்லா இதுலயுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த டெம்பரரி மொமெண்ட்ரி சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும் அந்த நேரத்துக்கு. ஆனா இது வந்து உடல்ல வந்து அவ்வளவுக்குள்ள நோய்களை கொடுக்கும். பகவானே சொல்லியிருக்காரு. நம்ம இன்னைக்கு எல்லாம் வியாதி அனுபவிச்சுட்டு இருக்காருன்னா எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்ஸ். இங்க பாருங்க, இதை போல பேக்கெட்டட் ஃபுட்ஸை வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அது உள்ளார எவ்வளவு என்ன சொல்றது, அதை பதப்படுத்துறது, அதுக்குள்ளார அந்த பதப்படுத்துற போடக்கூட பொருள்கள் அனைத்துமே கெமிக்கல்ஸ் தான். அதனால என்ன பண்ணும், மிகவும் வெஜிடேரியன் ஃபுட்ஸ், இயற்கையா கிடைக்கக்கூடிய உணவுகள் வந்து சாப்பிடும். அந்த உணவுகளையும் என்ன புளிப்பா எடுத்துக்கூடாது, கசப்பா எடுத்துக்கூடாது, ரொம்ப சூடாவும் சாப்பிடக்கூடாதுன்றாரு. இதெல்லாம் ரஜோகுணத்தை வந்து இது பண்ணும். உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் இன்னைக்கு எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் ஆகி போயிடுச்சு. ஃபாஸ்ட் ஃபுட் போய் சாப்பிடணும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் இதுதான் நோய்க்கு. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் நோயில இருக்க காரணம் வந்து என்னன்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கியக்கு அருந்தியது அற்றது போட்டி உண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சாப்பிட்டதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு செரிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப சாப்பிட ஆரம்பிச்சிடறோம். பகவான் அதாவது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, சாப்பிட்டது செரிச்சது பிறகு சாப்பிடுங்க. அதே போல உணவு வகையிலும் அவர் வந்து சொல்லியிருக்காரு என்னென்ன இது பண்ண முடியும். இந்த சத்துவ இது வந்து ரஜோகுணத்தை ஏற்படுத்தும். மனிதர்கள் வந்து ரஜோகுணத்துல இருந்தா நோயும் துன்பத்தையும் அனுபவிக்க பகவான் சொல்லியிருக்காரு. யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது. பகவான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. பிற்காலத்துல ஃப்ரிட்ஜ் எல்லாம் வரும்ன்றது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சு போயிருக்கு. அதனாலதான் வந்து அவர் வந்து முன்னாடியே அலர்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட உணவு. இன்னைக்கு அதை எப்பெல்லாம் கிடைக்குமான்றது தெரியலங்க. அந்த காலத்துல என்னன்னா அப்பப்ப சமைப்பாங்க, சமைச்சு அப்பப்ப வந்து ஆகாரம் சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சமைப்பாங்க. இது ஏன்னா என்னோட பாட்டி வீடுகள்லாம் அது பாத்துருக்கேன். சாப்பிடறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சமைப்பாங்க. அப்படியே சாப்பிட்டு அதை வந்து மிச்சம் வைக்க மாட்டாங்க, இது முடிச்சிடுவாங்க. ஆனா இன்றைய காலகட்டத்துல ஃபாஸ்ட் வேர்ல்டா போயிடுச்சு. எல்லாரும் என்ன பண்றோம், டக்குன்னு செஞ்சு எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு பொட்டி ஒண்ணு இருக்கு, அந்த பொட்டிக்குள்ளார வந்து 2 நாள் 3 நாள் உணவு வரைக்கும் சேமிச்சு வந்து எல்லாருமே சாப்பிடுறாங்க. ஆனா இதுதாங்க நோய்க்கு காரணம். என்னைக்கு அந்த பெட்டி வந்ததோ அன்னைக்கே மருத்துவமனைக்குள்ளார நம்ம எல்லாரும் ஈஸியா போக ஆரம்பிச்சிடும். பகவான் சொல்ற அதெல்லாம் எடுக்கூடாது. சுவையற்ற, சுவையில பழசு ரொம்ப ஊசி போச்சு பாத்தீங்களா, இருந்தாலும் வீணா போயிட போதேன்னு என்ன பண்ணும், எடுத்து உள்ளார போட்டுக்கும். அதே போல சாப்பிடக்கூடாது. எச்சில் பட்ட, பிறர் எச்சில் பட்ட உணவை என்னைக்குமே சாப்பிடக்கூடாது. ஒரே ஒரு உச்சிஷ்டம் மட்டும் சாப்பிடணும். குருவினுடைய உச்சிஷ்டம் சாப்பிடலாம். குருவோட எச்சில் பட்டது. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தூய்மையானவங்க. மத்தவங்களோட எச்சில் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்களுடைய கர்மம் வந்து நமக்கு டிரான்ஸ்பர் ஆகும். ஷேரிங்ன்ற பேர்ல இன்னைக்கு நடக்கூடிய கொடுமைகள்லாம் ரொம்ப இதுவா இருக்கு. இவர் வாயில வச்சுட்டு எடுத்து வச்சு கொடுப்பாரு, அவர் வாயில எடுத்து வச்சு சாப்பிடுவாரு. இதெல்லாம் என்னன்னா டிரான்ஸ்பர் ஆஃப் கர்மா. இதனாலதான் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப தெளிவா சொன்னாங்க, சாப்பிடும் போது வந்து ஒருத்தவங்களுடைய எச்சில் ஒருத்தவங்க பேசக்கூடாதுன்னு. நம்மளோட எச்சி வேற ஒருத்தவங்க எச்சி அந்த இதுல தட்டுல படக்கூடாது, இலையில படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் முன்னோர்கள் எல்லாம் எச்சில் மூலமா நம்மளுடைய கர்மா வந்து டிரான்ஸ்பர் ஆகும். இதெல்லாம் வந்து தமோ குணத்துல. அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் ஊசி போன உணவுலாம் பாத்தீங்கன்னா உள்ளார புழு இருக்கும், வெளியில தெரியாது. நிறைய பாத்தீங்கன்னா இந்த பிரெட் எல்லாம் வந்து இன்னைக்கு உள்ளார புழு இருக்கு, தெரியாமலே மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லுங்க? தமோ குணத்துலதான் இருப்பாங்க, எப்பயும் மயக்க நிலையில தான் இருப்பாங்க. அபலாகாங்ஸ்வீரியோ விதி திஷ்டாய இஜ்யதே
यष्टव्यं येव धीमनः समादाय ससाद्भिः अबलाकांक्षु वीर्यज्ञो विदिदिष्टाय युज्यते यष्टव्यं येव धीमनः समादाय ससाद्भिः சாஸ்திர விதிகளின் படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம். இப்ப யாகம், தவம், தானம் எப்படி பண்ணணும்ன்றதையும் பகவான் சொல்றாரு. இதெல்லாம் குணங்கள் எப்படி வருது? ஃபர்ஸ்ட் யாகத்தை பத்தி பாக்குறோம். கடமையை நிறைவேற்றுவதற்கு, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறதுக்காக பலனை எதிர்பார்க்க கூடாதுங்க. என்னைக்கு நம்ம ஏதாவது பலனை எதிர்பார்த்து பண்ணோம்னா மாட்டிக்கிட்டோம் கர்ம பந்தத்துல. நெக்ஸ்ட் ஜென்மாவுக்கு டிக்கெட் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எதையாவது பலனை எதிர்பார்த்து செஞ்சோன்னா இப்பயே டிக்கெட் வாங்கி வச்சுக்கிறோன்றது அர்த்தம். பலனை யாருக்கு செய்யணும்? பலனை பகவானுக்காக விட்டுட்டு பகவானுக்காக செய்யணும். சத்துவ குணத்தை சார்ந்ததான். இப்ப பாருங்க, ஒருத்தர் கையில வச்சு ஜபமாலை, நானும் உங்களுக்கு ஜபமா சொல்லி கொடுத்தேன். இது இந்த யுகத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டதுள்ளது. என்ன யுகத்துக்குன்னா சங்கீர்த்தன மகா யஜ்யம். இது யாகம் தான். இது ஒரு விதமான யாகம். இந்த சங்கீர்த்தன மகா யாகம் தான் இந்த கலியுகத்துக்கு பரிந்துரைக்கப்பட்டது. நீங்க எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாதுங்க, பகவானுக்காக செய்யணும். எதையும் எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா என்ன, திரும்ப கர்ம பந்தத்துக்குள்ளார சிக்கிக்கீங்க. பகவானே கிருஷ்ண பக்தி, கிருஷ்ண பிரேமிய கூட அது இருந்தா போதுங்க. அவர் சொல்றாரு, டிக்ளேர் மை டிவோட்டிஸ் நெவர் பெரிஷஸ்ன்றாரு. யோகக்ஷேம பகாமியகம்ன்றார். நீங்க ஒன்லி அவருடைய பக்தன் ஆகுங்க, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் கிளியரா சொல்றாரு. நிறைய இன்ஸ்டன்சஸ், நிறைய ஸ்டோரிஸும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால பக்தனா இருங்க, வேற எதையுமே பகவான் கிட்ட வேண்டாம். எல்லாம் அவர் கொடுப்பார், நமக்கு என்ன தேவையோ அது கொடுப்பார். எல்லாரும் சத்துவ குணத்துல இருக்க முயற்சி பண்ணும். அபிசந்தாய தூபலம் தம்பார்த்தம் அபிசைவயத் இஜ்ஜதே பரத ஸ்ரேஷ்ட தம் யஞ்ஞம் வித்தி ராஜசம். அபிசந்தாய தூபலம் தம்பார்த்தம் அபிசைவயத் இஜ்ஜதே பரத ஸ்ரேஷ்ட தம் யஞ்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. அதாவது ஏதாவது ஒரு பௌதிக நன்மை, மெட்டீரியல் டிசைர்ஸ்க்காக இன்னைக்கு எல்லாமே நிறைய யாகம் இங்க பண்றாங்க. இந்த யாகம் அந்த யாகம் சொல்ற எதையும் சொல்ல விரும்பல. அதாவது அதெல்லாம் பண்ணி என்ன பண்றாங்க, பணம் சம்பாதிக்கணும், ஆயுள விருத்தி பண்ணிக்கணும். அப்புறம் என்னன்னா ஆயுள், ஆரோக்கிய, வீரிய, விஜய இதெல்லாம் கிடைக்கணுன்றதா செய்யறாங்க. இதெல்லாம் பகவானுக்காக செஞ்சாலே போதும், தானே அவர் எல்லாமே நமக்கு கொடுப்பாரு. தற்பெருமைக்காக நம்முடைய பேர் வெளியில தெரியணுன்றதுக்காக பண்ணக்கூடிய யாகம் இதெல்லாம் ரஜோகுணத்தை சார்ந்தது. இதெல்லாம் என்னன்னா மெட்டீரியல் பாண்டேஜ். நம்மள திரும்ப என்ன பண்ணும், இந்த பிறப்புன்ற சக்கரத்துக்குள்ளார இது பண்ணிக்கும். அதனால இதே போல யாக நீங்க உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டது என்னன்னா, எதையும் எதிர்பார்க்காத யாக யஜ்ஞங்கள், பகவான் விஷ்ணுவிற்காக செய்யப்படக்கூடிய யாக யஜ்ஞங்கள் தான் உங்களை பந்தப்படுத்தக்கூடாது. மீதி அனைத்துமே என்ன பண்ணும், உங்களை பந்தப்படுத்தும். விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஷத்தாவ்ரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிஷக்ஷதே. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஷத்தாவ்ரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிஷக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாகும். சாஸ்திரம் இன்னைக்கு நிறைய யாகங்களை நிறைய நடக்குதுங்க. அதாவது ஒண்ணு நான் சொல்ல விரும்பல, சாஸ்திர விதிகளை மதிக்காம அவங்களுடைய தான் தோன்றிய விஷயமா யாருக்கிட்டே கேட்கறது கிடையாது. சம்பிரதாயங்களை டிஸ்கஸ் பண்றதுல அவங்க இஷ்டம் இது பண்றது. பிரசாத விநியோகம் என்று, அதாவது பிரசாதம் எது கொடுக்கறதுன்னா பக்தியை வளர்க்கறதுக்காக தான். பகவானுக்கு வைத்து அதை நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமா கொடுக்கணும். அது இல்லாம வேத மந்திரங்களும் இல்லாம அவங்க இஷ்டத்துக்கு பண்றது. புரோகிதர்களுக்கு தட்சணையும் கொடுக்காம, நம்பிக்கையும் இல்லாம தான் தோன்றித்தனமா செய்யக்கூடியது இதெல்லாம் எப்படிங்க உங்களை லிபரேட் பண்ணு, திரும்ப என்ன பண்ணும், ஹெல்லிஷ் பிளானட்ஸ் தான் கொண்டு போய் விடும். இங்க பாருங்க, நல்ல அருமையான ஒரு உதாரணம் இருக்கு. இவன் பத்மாசுரன் பேரு, விருத்தாசுரன் சொல்லுவாங்க. பத்மாசுரன் இவன் என்ன பண்றான், சிவபெருமானை நோக்கி கடுமையா விரதம் இருக்கிறான். நான் என்னுடைய ஒரு அனலிசிஸ்ல பார்த்தா எல்லா அசுரர்களும் ராட்சசர்களும் பாத்தீங்கன்னா சிவபெருமானும் பிரம்மாவையும் நோக்கி தான் தவம் இருக்கிறான். யாருமே எனக்கு தெரிஞ்சு மகாவிஷ்ணு நோக்கி தவம் புரிஞ்சுதான் நான் பார்க்கல. என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப இலகிய மனமுடையவங்க, சோ சாஃப்ட் ஹார்ட்டட், சாஃப்ட் மைண்டட். அவங்களுடைய அந்த இலகிய மனதை இந்த அசுரர்களும் ராட்சசர்களும் என்ன பண்றாங்க, புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கள கடுமையா இது பண்றாங்க. பாருங்க, அவன் தன்னை வெட்டிக்கிறதுக்கு, தன்னுடைய கழுத்தை வெட்டிக்கிறதுக்காக போறான். இதுதான் தமோகுணம். கழுத்தை வெட்டிக்கிறது போன உடனே சிவபெருமான் ரொம்ப இலகிய மனமுடையவர். அவர் என்ன பண்றாரு, வந்துடுறாரு. அப்பா உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்கிறார். விஷ்ணுலாம் என்னன்னா அசுரர்களுக்கு ராட்சசர்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டார். இவங்க ரொம்ப இலகிய மனம் படைத்தவங்கன்றதுனால வேணா இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, வந்துடுறாங்க. கேக்குறான், நான் யார் தலையிலயாவது கைய வச்சா அவங்க பஸ்மமாயணுன்றார். சிவபெருமான் இவன் கழுத்தை வெட்டிட்டு செத்து விட போறானேன்றதுக்கு அந்த வரத்தையும் கொடுக்குறாரு. அது வரம் கொடுத்தவன் தலையிலே கையை வைக்கிறதுன்ற போல நான் முதல்ல டெஸ்ட் பண்ணோம், உங்களதான் உங்க தலையை காட்டுகின்றார். இது என்னடா வம்பா போச்சுன்னு சிவபெருமான் அவர் பாட்டு திரும்பி போறாரு. இவன் சிவபெருமான் தலையில கையை வைக்க போறாரு. அப்படியே ஓடிட்டு இருக்காரு.
மகாவிஷ்ணு பாக்குறாரு, என்னடா அதாவது உதவி பண்ண போனவங்களை வந்து உபத்திரம் பண்ணிட்டு இருக்கான்னு அவர் என்ன பண்றாரு, ஒரு அழகிய பெண் உருவம் எடுக்கிறார். அவர் தான் ஏற்கனவே மோகினி அவதாரம் எடுத்து வராச்சா, அவர் வந்து பெண் உருவம் எடுத்துட்டு வராரு. அந்த பெண்ணை பார்த்தோன்னே இவன் வந்து இந்த தமோ குணத்துல இருக்க அந்த பெண்ணை பார்த்தோன்னே என்ன பண்றான், சிவபெருமானை விட்டுறான். அந்த பெண்ணை பார்த்து, அழகா இருக்கிய பெண்ணே, நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்றார். உடனே அந்த பெண் வந்து ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, நான் உன்னை வந்து திருமணம் பண்ணிக்கிறேன், ஆனா நீ வந்து நான் டான்ஸ் ஆடுற போலயே நீயும் டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ தாராளமா, எனக்கு வந்து அந்த டான்ஸ் தெரியும், நீ ஆடி காட்டு, நான் அது தகுந்த போல ஆடுறேன்றார். உடனே இதுதான் மாயா. உடனே அந்த மாயா வந்து என்ன பண்ணுது, அப்படியே அந்த டான்ஸ் ஆடுறாரு. மகாவிஷ்ணு வந்து டான்ஸ் ஆடுறாரு, ஒரு ஸ்டெப்பா போடுறாரு, கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய வலை கொண்டாடுறாரு. ஒரு கட்டம் வரும்போது இந்த அபிநயம் பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்றாரு, மகாவிஷ்ணு அவரோட தலையில கைய வைக்கிறாரு. மகாவிஷ்ணுடைய தலையில அவரே கைய வைக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்தவன் அந்த மோக மயக்கத்துல என்ன பண்றான், அந்த அசுரன் பத்மாசுரன் வந்து அவன் தலையிலே அவன் கைய வைக்கிறான். அவன் தலையில கை வச்சுன்னா பஸ்பம் ஆயிடும். இதுதான் வந்து தமோ குணம், இக்னோரன்ஸ், மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ன்றது. இதே போல பண்ணக்கூடாது, தன் உடலை வருத்தி எந்த யாக யங்கியங்களும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேவத்விஜ குரு பிரஞா போஜனம் சௌசமார்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சாஷ ஷாரீரம் தபவோச்சதே. தேவத்விஜ குரு பிரஞா போஜனம் சௌசமார்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சாஷ ஷாரீரம் தபவோச்சதே. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடம்புக்குன்னு என்ன தவம், வாக்குக்குன்னு என்ன தவம், மனதுக்குன்னு என்ன தவம்ன்றது இருக்கு. எல்லாமே கொடுத்துருக்காரு பகவான். நம்ம உடம்புக்கு என்ன தவம்னு பாத்தீங்கன்னா வந்து வைஷ்ணவர்களோ இல்ல பெரியவர்களோ யாரை பார்த்தாலும் என்ன பண்ணணும், கீழே விழுந்து கும்பிடணுங்க. கீழே விழுந்து கும்பிடணும். அதாவது தண்டவத் பிரணாம்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு தண்டம், ஒரு தண்டம் வந்து எப்படி வந்து கீழே விழுதோ, அதாவது வந்து ஒரு குச்சை கீழே போட்டோன்னா எப்படி வந்து சாஷ்டாங்கமா விழுதோ, அதே போல சாஷ்டாங்க நமஸ்காரம் வந்து ஆச்சாரியர்களை பார்க்கும் போதும், குருவை பார்க்கும் போதும், பெரியவர்கள் தாய் தந்தையர்களை பார்க்கும்போது வந்து நம்ம வந்து வணங்கணும். பிரம்மச்சரியம், அகிம்சை இதெல்லாம் வந்து உடம்புடைய தவங்க. உடலுக்குன்னு உள்ள இந்த உடலை வந்து நீங்க வந்து நீங்க ஒரு யோகி ஆகலாம், வேற ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உடம்புக்கு வந்து ஒரு தவத்தை கொடுக்குறீங்க. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாங்மயம் தபவோச்யதே. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாங்மயம் தபவோச்யதே. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு. ரொம்ப ஸ்வீட்டா பேசணுங்க, உண்மையதான் பேசணும். சரிதா, உண்மையை பேசணும், இனிமையானதா பேசணும், நன்மை அளிக்கக்கூடியதா. இனிய உளவாக இன்னாது கூறுகள் கனி இருப்ப காய் கவர்ந்தட்டுன்னு சொல்லுவார். அதாவது வந்து ஒரு காயும் பழமும் இருக்கு, எதை எடுத்து சாப்பிடுவீங்க, பழத்தை தானே சாப்பிடுவீங்க. இந்த காயின்றது வந்து என்னன்னா நம்ம பேசக்கூடிய கடுமையான வார்த்தைகள். அதாவது தீயினால் சுட்ட பொண்ணு உள்ளாரும் மாறாதே, நாவினால் சுட்ட வடு. நம்ம கடுமையான வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா இல்லையா, எத்தனை இது ஆனாலும் அந்த வடு மறையவே மறையாது. அதனால என்ன சொல்றாரு, இனிமையான வார்த்தைகள் பேசுங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், அந்த இனிமையான வார்த்தைகள் 4 பேரை போய் நீங்க வந்து காசு பணம் கூட கொடுக்க வேணாம், அவங்களுக்கு வந்து இனிமையான வார்த்தைகள் பேசினாலே அதுவே அவங்க உள்ளார மனம், அந்த ஆத்மா வந்து அவ்வளவுக்குள்ள ஆனந்தம் அடையும். நன்மை அளிப்பதுமான பேச்சு. நீங்க நல்லா இருக்கீங்களா, பகவான் வந்து உங்களை பார்த்துக்குவாரு, பகவான் உங்களை கைவிட மாட்டாரு, உங்களுக்குள்ளார இருக்க இதெல்லாம் வந்து என்ன ரொம்ப அவங்களுக்கு இது பண்ணும். இதுவே ஒரு யாகம் சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து நல்லா பேசினாலே ஒரு யாகம்ன்றாங்க. பிறரை மனதை துன்புறுத்தாத பேச்சு, அதாவது ரொம்ப ஹார்ஷ் வேர்ட்ஸ். அதாவது வந்து தனக்கு தான் பேச தெரியும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பேசுவாங்க, அடுத்தவங்க மனசை வந்து நோகடிப்பாங்க. அதே போல பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல், தனக்கு தான் தெரியும் சொல்லிட்டு வேத இலக்கியங்களை படிக்கக்கூடாது, அதுக்குன்னு உள்ள ப்ரொனன்சியேஷன் படி கரெக்டா படிக்கணும். ஆகியவை வாக்கிங், நம்ம வாக்கு சொல்லக்கூடிய அந்த வாக்கு இருக்கு பாத்தீங்களா, மனம், வாக்கு, இந்திரியம், இது மூணுமே வந்து தவம். இது மூணுமே தவம் பண்ணாதான் வந்து நம்ம வந்து பெர்ஃபெக்ட் ஆக முடியும். அனிருத் பிரபு, shall we go for a poll? Hare Krishna. Anirudh Prabhu, are you there? Yes, Prabhu. Shall we go for a poll? இதுக்கப்புறம் தான் வர வேண்டிய இது இருந்தாலும் முன்னாடியே வந்து போட்டாச்சு. Shall we go to the next poll, Prabhu? This part is not finished. Shall we go to the next poll? We will come last. Yes, Prabhu. It is not finished. This question is not finished. We will come in the last. Men in the mode of goodness worship. அதாவது வந்து குட்னஸ்னா வந்து என்னன்னா சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க. சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து யாரை வணங்குவாங்க,
தோஸ் இன் தி மோட் ஆஃப் பேஷன் இதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க. அப்புறம் வந்து மோட் ஆஃப் இக்னோரன்ஸ் தமோ குணத்துல இருக்கவங்க யாரை வந்து கும்பிடுவாங்கன்றது. முதல்ல இருக்கிறது வந்து சத்துவகுணத்துல வந்து யாரை கும்பிடுவாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது டேஷ் பாத்தீங்கன்னா வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க யாரை கும்பிடுவாங்க. கடைசியா இருக்கிறது தமோகுணம். 3 பேர் 3 விதங்களை கும்பிடுவாங்க. அது யாருன்றத சொல்லுங்க. முதல்ல இருக்கவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல இருக்கவங்க. ரெண்டாவது டேஷ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க. Shall we close the poll, Prabhu? Yes. Demigods, அதாவது வந்து தேவ தேவியர்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்கள். ரெண்டாவது வந்து 63% சரியா சொல்லியிருக்கீங்க. அசுரர்களை கும்பிடுவாங்க. மூணாவது மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல இருக்கவங்க பாத்தீங்கன்னா வந்து அத வந்து பேய், பூதங்கள், பிசாசுகள் இதை வந்து கும்பிடுவாங்க. இதை வந்து நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருக்கோம். தேவர்களை கும்பிடுறவங்க வந்து சத்துவகுணத்துல இருக்காங்க. அசுரர்களை கும்பிடுறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல இருக்காங்க. பேய், பூதம், பிசாசுகளை கும்பிடுறவங்க வந்து தமோ குணத்துல இருக்காங்க. Shall we go for the next question, Prabhu? Food dear to those in the mode of goodness. அதாவது வந்து food dear to those in the mode of goodness. அது வந்து என்ன பாத்தீங்கன்னா ஆயில வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதா, இல்ல வந்து சத்துவகுணத்தை வளரக்கூடியதா, இல்ல வந்து நம்மள வந்து பலவான ஆக்கக்கூடியதா, எந்த உணவு வந்து நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்? Please stop the poll, Prabhu. Screen share பண்ணி காட்டலாம். டிஸ்கஸ் பண்றோம். 68% சரியா சொல்லியிருக்கீங்க. ஆல் ஆஃப் தி அபோவ். இது எல்லாமே வந்து நம்முடைய இதை வந்து வளர்க்கக்கூடியது. சாத்வீகமான உணவு வந்து நம்ம உடலை வந்து நல்லபடியா பத்திரமா பாத்துக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப பாக்குறோம் இவரை யாருன்னு பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் மகாராஜா, தர்ம பாண்டவர்கள மூத்தவர். இவரு அவ்வளவு கூட இனிமே பேசுவாருங்க. அவர் பொய்யே பேச மாட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால அவருடைய ரதம் ஒரு அடிக்கு மேலதான் பறக்குமா. அவருடைய ரதம் வந்து ஒரு அடிக்கு மேலதான். எவ்வளவு பேர் வந்து அவர் சிரமமான காலகட்டத்திலே அவர் பொய் பேசினது இல்ல. கடைசியா மகாபாரத யுத்தம் நடக்குது. அந்த மகாபாரத யுத்தத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, துரோணாச்சாரியர் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காரு. ஆப்பான பார்ட்டி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி விட்டா வந்து மொத்த பாண்டவ சேனையுமே காலி ஆயிடுன்ற ஒரு சூழ்நிலை வருது. அப்ப வந்து எல்லாம் வந்து கண்ணன் கிட்ட நிக்கிறாங்க. கண்ணன் சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, தர்மர் ஒரு பொய் சொல்லணும்ன்றாரு. ஐயோ அண்ணன் தர்மர் வந்து பொய் சொல்ல மாட்டாருன்னு சொல்றாங்க. அவரு ஒரு பொய் சொன்னாதான் வந்து நீங்க வந்து பாதுகாக்க முடியுன்றாரு. பகவான் அவரையும் டெஸ்ட் பண்றாரு. பொய் சொல்ல முடியாதுன்னு தர்மர் கிட்ட கேக்குறாங்க. என்னெல்லாம் பொய் சொல்ல முடியாது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அஸ்வத்தாமன் யாருன்னா வந்து துரோணாச்சாரியருடைய பையன். அதாவது வந்து எல்லாருக்குமே ஒரு வீக்னஸ் இருக்கும். அவருடைய மகன் எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும். அவருக்கு புத்திரபாசம். அந்த புத்திரபாசத்தை வந்து பகவான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தாரு. அஸ்வத்தாமன் இறந்துட்டான், நீ ஒரு வார்த்தை சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் சொல்ல மாட்டேன், நான் போய் இது பகவான் டெஸ்டிங் வைக்கிறாரு, நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ அப்ப என்ன பண்ணிருப்பார், பீமன் வந்து ஒரு யானையை கொண்டு இருப்பார். அந்த யானையினுடைய பேர் அஸ்வத்தாமன் பேர். அட்லீஸ்ட் நீ இதை மட்டுமா சொல்லு, நான் வந்து உங்களை எல்லாரையும் பாதுகாக்கிறேன்றாரு. சரி, நான் அஸ்வத்தாமன்ற அந்த யானை செத்துதுன்னு நான் சொல்றேன்றாரு. அதே போல வந்து என்ன பண்ண, துரோணாச்சாரியர் பக்கத்துல தர்மர் போறாரு. சண்டை நடந்துகிட்டு இருக்கு அர்ஜுனனுக்கும் துரோணாச்சாரியருக்கும்.
அஸ்வத்தாமன் என்கின்ற யானை சொல்றது பதிலா அஸ்வத்தாமன் என்கின்ற போது என்ன பண்ணிடுறாரு பகவான் அவருடைய பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஊதுறாரு. யானைன்ற அந்த வார்த்தை லைட்டா மறைஞ்சிருது, இறந்து விட்டது. இப்ப என்ன பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமன் இறந்து விட்டான்ற போல சொல்லுது. அப்படியே துரோணாச்சாரியார் கீழே போடுறார். புத்திரபாசம்ன்றது இதுதான், ரெண்டு பேரையும் அடிக்கிறார். ஒண்ணு துரோணாச்சாரியார் புத்திரபாசம், தர்மர் வின் பண்ணிட்டார். தர்மர் என்ன வின் பண்ணிட்டார், பொய்யே பேச மாட்டேன், பகவானே வந்து நின்னாலும் நான் பொய் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து அவர் அந்த இடத்துல அவ்வளவு கூட வந்து ரொம்ப உத்தமமான ஒரு மனிதர். இதுதான் வந்து என்னன்னா சத்துவகுணம், வாக்கின் தவம். அவர் வாக்க வந்து பத்திரமா பாதுகாத்தார். மன பிரசாத சௌம்யத்வம் பௌனம் ஆத்ம வினிக்ரஹ பாவ சம்சுத்திரித்யேதத் தபோ மானசமுச்யதே. மன பிரசாத சௌம்யத்வம் பௌனம் ஆத்ம வினிக்ரஹ பாவ சம்சுத்திரித்யேதத் தபோ மானசமுச்யதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தான். மனசுக்கு என்னங்க தவம், திருப்தி அடைகிறது. இந்த மனசு எங்கேயாவது திருப்தி அடையுங்களா? ஒண்ணு வேணும் தான் இருக்கு. எளிமை, இந்த மனசுக்கு எளிமை வேணும். மௌனம், அதாவது வந்து நீ பேசாமல் இருக்கும்போது உன்னுள் இருக்கும் இறைவன் பேசுவான்னு சொல்ற. நம்ம என்ன பண்றோம், உள்ளார இருக்கிற பேசவே விடுறது இல்ல. நம்மளே மேக்சிமம் டைம் பேசி என்ன பண்ணிடுறோம், அவரை சப்ரஸ் பண்ணி வச்சிடறோம். நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் பேசாம இருந்து உள்ளார இருக்க பரமாத்மாவை கொஞ்ச நேரம் வந்து நம்ம அவரை வந்து இது பண்ணி மெடிடேட் பண்ணி அப்பா பரமாத்மா பேசுறா, அவர் எல்லா ஞானத்தையும் நம்ம கொடுப்பார். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தனது நம்ம இருக்கக்கூடிய இடத்த சுத்தமா வச்சுக்கிறது, உள்ளார தூய்மை, புறம் தூய்மை மற்றும் அகம் தூய்மை வந்து இதெல்லாம் வந்து மனதின் தவங்கள் ஆகும். இந்த கதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த கதையை சொல்றேன். இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, இல்ல தாடி வச்சுட்டு இருக்கவர் வந்து வியாசதேவர், ஒரு கட்டிலங்குமாரன். யாருன்னு பாத்தீங்கன்னா இவருடைய மகன், வியாசதேவருடைய மகன் சுகதேவர் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு நாள் குளத்தக்கரைக்கு போறாங்க. குளத்தங்கரைக்கு ஃபர்ஸ்ட் வந்து யார் போறான்னா சுகதேவர் வந்து போறார். சுகபிரம்மன் சொல்லுவாங்க. அவர் வந்து நடந்து போயிட்டு இருக்கார். அப்ப வந்து என்ன, பெண்கள் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க, அந்த குளத்தங்கரையில குளிச்சுட்டு இருக்காங்க. அவர் போறதை யாருமே கண்டுக்கவே இல்லை, அவரும் எதையும் கண்டுக்காம போயிட்டு இருக்கார். இதுக்கு பின்னாடி வியாசதேவர் வர்றார். அவரு வர்றதை பார்த்துட்டு எல்லா பெண்களும் ஆடைகளை எடுத்து தங்களை வந்து மறைச்சுக்கிறாங்க. இது வியாசதேவருக்கு ஒரே சந்தேகம், தன்னுடைய மகனோ கட்டிலங்குமாரன், அவன் போகும்போது எல்லாம் அவங்க பாட்டு குளிச்சுட்டு இருந்தாங்க, நானும் வயோதிகன், நான் வரும்போது எல்லாம் ஆடைகள் எடுத்து மறைச்சிக்கிறாங்க. அவருக்கு ஒரு டவுட் ஆகுது. டவுட் ஆனவொடனே என்ன பண்றாங்க, அவர்கிட்டே வந்து போய் கேட்கறாங்க. அவருக்கு அந்த அம்மா கிட்ட போய், என் பையன் போகும்போது இதை போல எதுவும் இது பண்ணிக்கல, நான் வயசானவன், நான் போகும்போது இதை வந்து நீங்க தான் கேக்குறீங்க சாமி, அவரு வந்து கேட்கல. அவருக்கு வந்து மரம், இலை, தழை, நான் ஆணு பெண்ணு எல்லாமே ஒண்ணுதான் அவருக்கு. ஆனா அவங்களுக்கு ஆண் வேற பெண் வேறன்ற வித்தியாசம் தெரியுது. அந்த வித்தியாசம், அவர் பிரம்மனிஷ்டை, அதுதான் வந்து மனதோட ஒரு பிரம்மனிஷ்டையில இருக்கு. அதனால அவருக்கு தெரியலன்னு சொல்லிட்டு வியாசதேவருக்கே வந்து அந்த ஒரு சூழ்நிலை. சுகதேவ கோஸ்வாமி, அதனாலதான் ஸ்ரீமத் பாகவதம் வந்து ரொம்ப பியூரா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. சுகதேவ கோஸ்வாமியினால் அருளப்பட்டு பரீட்சித் மகாராஜாவின் மூலம் நமக்கு வந்து இந்த விஷயங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரத்தாய பரயாம் தப்தம் தபஸ்தத்ரிவிதம் நரேக அபலாகாங்ஷி வீர்யுக்தஹ சாத்வீகம் பரிஷக்ஷதே. ஸ்ரத்தாய பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதம் நரே அபலாகாங்ஷி வீர்யுக்தஹ சாத்வீகம் பரிஷக்ஷதே. இந்த மூன்று வகையான தவங்கள் ஜடலாபங்களை இப்ப 3 சொன்ன பாத்தீங்களா, இல்ல உடல், மனம், வாக்கு. உடலாலும் மனதாலும் வாக்காலும் we have to do meditation. சரிதான், இதுதான் அதுக்கு உண்டான தவன்றது. ஜடலாபம் எதுவுமே எதிர்பார்க்காமல், ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது இதுதான் சத்துவ குணத்தில் உள்ள தவங்கள். சத்துவ குணத்துல இருக்க உடல், மனம், வாக்கு, இந்த உடலாலும் மனதாலும் வாக்காலும் வந்து தவம் பண்றாங்க. இது பாருங்க, பிருந்தாவன் பரிக்கிரமான என்ன, சுத்தி வர்றது. பிருந்தாவன் எல்லாருமே போனங்க. இது என்ன, ராதாராணியினுடைய அனுபவம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்குங்க பிருந்தாவன். ஏன்னா நான் போய் அனுபவிச்சிருக்கேன். அங்க போய் எல்லாருமே ஸ்ரீமத் பாகவதம் படிங்க, நான் ஸ்ரீ வைஷ்ணவர்லாம் இருந்தா 4000 திவ்ய பிரபந்தம் படிங்க. இப்படி வந்து நீங்க என்ன பண்ணுங்க, பிருந்தாவனத்துல போனீங்கன்னா கண்ணனை அருமையா அனுபவிக்கலாங்க. இதெல்லாம் நல்ல பக்தர்களோட போகணும், தனியா போக கூடாது. தனியா போனா அது ஒரு இதுவா இருக்கும். கிருஷ்ண பக்தர்களோட நீங்க போனீங்கன்னா அந்த இடம் அவ்வளவு அருமையா இருக்கும். பிருந்தாவன பரிக்கிரமான்றது. இன்னொரு விஷயமும் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் டெய்லி நினைக்கிறது, ஆனா மறந்து போயிடுறது. இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அங்க நிதிவனம்ன்ற ஒரு இடம் இருக்குங்க, மறக்காம போங்க. அங்க பாத்தீங்கன்னா இரவாச்சுன்னா என்ன ஆகும்னா வந்து 6 மணிக்கு மேல வந்து அந்த இடத்துக்குள்ளார யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த இடம் வந்து அவ்வளவு அருமையான இடம். அந்த மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சு இருக்கும், சாதாரண மரங்களா இருக்காது. உள்ளார என்ன பண்ணுவாங்கன்னா வந்து படுக்கை, விரிப்பு, உணவு மற்றும் வந்து என்ன பண்ணுவாங்க வந்து அந்த குச்சி, பல்லு வளர்க்குற குச்சி, அப்புறம் வந்து தலை சீவிர சீப்பு முதற்கொண்டு அனைத்து விதமான இது வந்து வச்சிருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இரவு வந்து கிருஷ்ணன் ராதா அங்க வர்றதா வந்து சொல்றாங்க. இரவு வந்து கிருஷ்ணன் ராதா வராங்க. வந்துட்டு கோபி, அந்த மரங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மரங்கள்லாம் இரவாச்சுன்னா கோபிகளா மாறிடுன்றாங்க.
மாறி என்னன்னா நைட்ல சத்தம் கேட்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு சில பேர் ஆராய்ச்சி பண்றதுக்கு என்ன பண்ணாங்க, கதவு மூடும்போது உள்ளாரே இருந்துட்டாங்க. வெளியில வரும்போது பார்த்தா பைத்தியம் பிடிச்சி வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது அதனால என்ன பண்ணிட்டாங்க, மேக்சிமம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ராதா ராணியினுடைய பாவம் கோபிகளுடைய அவர் ஆடக்கூடிய ராசலில் இன்று நடந்துகிட்டு இருக்கு. சுத்தி இருக்கிறவங்க வீடெல்லாம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து சத்தியம் உண்மை. இது அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. நீங்க போனீங்கன்னா அனைவரும் நிதிவனத்தை பாருங்க. பகவான் கிருஷ்ணரை நீங்க வந்து அனுபவிக்கணும்னா நிதிவனம் அந்த பரிக்கிரமா போங்க. உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் அந்த பரந்தாமனுடைய அருளால கிடைக்கும். அப்புறம் கோவர்தன பரிக்கிரமா, குட்டி குழந்தையா 7 வயசு குழந்தை வந்து சுண்டு வரலால தூக்குச்சு அந்த கோவர்தன மலையை வந்து சுத்தி வர்றது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாயாப்பூர் பரிக்கிரமா. மாயாப்பூர் இஸ் ஹெட் குவார்டர்ஸ் ஆஃப் இஸ்கான். நவதீப் அதாவது பாத்தீங்கன்னா வந்து யாருன்னா இந்த கௌடிய சம்பிரதாயத்தினுடைய மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபுவனுடைய பிறந்த இடம். அது வந்து என்ன நவதீப் அந்த இடத்துல இருக்கு. அதை வந்து இந்த வாட்டர்லயே வந்து இது பண்ணி வருவாங்க. மாயாப்பூர் பரிக்கிரமான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத்ய ப்ரோக்தம் ராஜசம் சலமத்ருவம். சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத்ய ப்ரோக்தம் ராஜசம் சலமத்ருவம். மானம் மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். அதாவது வந்து நம்மளுடைய மானம் மரியாதை மற்றும் நம்மளை பார்த்து ஒரு 4 பேர் கும்பிடணும், கோழ கும்பிட போடணுன்றதுக்காக பெறுறது தற்பெருமையோட தன்னோட பெருமை வெளியில, இதெல்லாம் வந்து என்னன்னா ரஜோகுணத்துல இருப்பையா இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா இவை சஞ்சலமானது. இது சஞ்சலமானது தற்காலிகமானது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். ரஜோகுணத்துல செய்யப்படக்கூடிய தவம் தக்ஷ பிரஜாபதி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யாருன்னு பாத்தீங்கன்னா சதி தேவியினுடைய தந்தை. சிவபெருமானுக்கும் அவருக்கும் வந்து ஒரு சண்டை வந்துடுறது. சிவபெருமான் அவர் வரும்போது என்னன்னா ஏஞ்சி நிக்கலன்னு. சிவபெருமான் என்ன பரமசிவனாருங்க, அவர் பிரஜாபதி, இவர் வந்து உயிர்களை உற்பத்தி பண்ணக்கூடியவர் தக்ஷன். மாமனார் வரும்போது மருமகன், அவர் என்ன மருமகன், அவர் எப்பயும் வந்து பிரம்ம நிஷ்டையில இருக்கக்கூடியவர். அவருக்கு மாமனார் அதாவது மருமகனாவது அவர் எப்பயும் பரந்தாமனை நினைச்சு பிரம்ம நிஷ்டையில இருக்கக்கூடியவர் வந்து ஏந்திரிக்கலன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாரு. அவரோட சண்டை ஏற்பட்டுடும். இவர் ஒரு யாகம் நடத்துவார். யாரே தன்னுடைய பெருமையை இது பண்ணிருந்தா என்ன பண்ணுவாரு, சிவபெருமானை கூப்பிடாம விட்டுடுவார். இதை கேள்விப்பட்ட சதி தேவி என்ன பண்ணுவாங்க, அங்க போவாங்க. போயிட்டு தந்தை கிட்ட சொல்லுவாங்க, நீங்க பண்றது தப்பு. சிவபெருமானார் வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு உத்தமர், அவரை நீங்க அழைக்காம பண்றது தப்புன்னு சதி தேவியும் வந்து ரொம்ப அவமதிச்சுடுவார். இதே போல அவமதிப்பு தாம என்ன பண்ணுவோம், சதி தேவி தன்னுடைய உடலை வந்து எரிச்சுக்குவாங்க. எரிச்சுக்கிட்ட உடனே என்ன பண்ணுவாரு, சிவபெருமான் வந்து கோவப்பட்டு அவருடைய தலையிலேருந்து ஒரு முடியை எடுத்து போட்டு வீரபத்ரன்றவர் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த யாக யக்ஞத்தை எல்லாத்தையும் மொத்தத்தையும் அழிப்பார். அழிச்சு என்ன பண்ணுவாரு, அந்த தக்ஷ பிரஜாபதியோட தலையை இது பண்ணி அப்புறம் மகாவிஷ்ணு வருவார். மகாவிஷ்ணு வந்து என்ன பண்ணுவாரு, இதே போல பண்ணக்கூடாது, யாக யக்ஞங்கள் பண்ணணும்னா 3 தேவர்களையும் நீங்க, அதாவது முப்பெரும் தேவர்கள் 3 இவங்களையும் கூப்பிட்டு, சிவன் பிரம்மா விஷ்ணு 3 பேரும் நீங்க கூப்பிட்டு என்ன பண்ணணும், இதை பண்ணணும். இது வந்து உங்க தற்பெருமைக்காக பண்ணிருக்கீங்க, அதனாலதான் இந்த யாகம் வந்து இதுவாயிடுச்சு, கலைஞ்சு போய் இவ்வளவு வழி எல்லாம் அந்த யாக பீடமே மொத்தமா இதுவாயிடும். பலிபீடத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த தக்ஷ பிரஜாபனுடைய தலையை வச்சு வெட்டி தூக்கி போட்டுருவாங்க. அப்புறமா பரந்தாமனுடைய ஒரு அருள்னால அங்க இருந்தவங்களுடைய ஒரு இதால என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆட்டினுடைய தலையை வச்சு இது பண்ணுவாங்க. இதுதான் ஒரு உதாரணம். தற்பெருமைக்காக வந்து அந்த தக்ஷ பிரஜாபதி வந்து சிவபெருமானை மதிக்காம, அதாவது சிவபெருமானை யார் ஒருத்தவங்க மதிக்காம இருக்காங்களோ, சிவபெருமானை யார் ஒருத்தவங்க தாழ்ச்சியா பாக்குறாங்களோ, அவங்களை வந்து நான் வந்து நரகத்துல தள்ளுறேன்றாரு. யாரு, மகாவிஷ்ணு சொல்றாரு விஷ்ணு புராணத்துல. அவர் வந்து ஒரு உயர்ந்த இவரு, அவரை நீங்க யாருமே வந்து தாழ்ச்சியா நினைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த தக்ஷ பிரஜாபதி தன்னுடைய அகங்காரத்தினால அந்த வேலையை செய்து இவ்வளவு அசிங்கப்பட்டார். மூடக்ராஹ்னோத்மனோ யத்பீடயா கிரியதே தப பரஸ்யோ சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். மூடக்ராஹ்னாத்மனோ யத்பீடயா கிரியதே தப பரஸ்யோ சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. பாருங்க, இங்க பாருங்க என்ன, உடம்பை எரிச்சிக்கிறது, பிறரை அழிப்பறதுக்காக என்ன, இதெல்லாம் பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கும் இந்தியாவில் ஒரு சில பார்ட்ஸ்ல இருக்கு. அதெல்லாம் செய்யக்கூடாது. தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்துல. நம்ம உடம்பு வருத்தி ஊன்வாட உண்ணாதிருந்து புலனைந்தும் நொந்து தான் வாட வேண்டாம்னு சொல்றார் ஆழ்வார்கள். அதனால வந்து இந்த ஊனை வந்து வருத்தக்கூடாது. ஏன்னா உள்ளார பரந்தாமன் இருக்காரு, நம்ம வருத்திக்கிறோம்னு நினைக்கிறோம், கிடையாது. உள்ளார அந்த பரந்தாமன் இருக்கார். பரந்தாமனை வருத்தினா என்னன்னா அது தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. தாதவ்யம் இது யத்தானம் தீயதே அனுபகாரினே தேசே காலே சபாத்ரே ச தத்தானம் சாத்தியம் ஸ்மிருதம். தாதவ்யம் இது யத்தானம் தீயதே அனுபகாரினே தேசே காலே சபாத்ரே ச தத்தானம் சாத்தியம் ஸ்மிருதம். பலனை எதிர்பார்க்காமல்
கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக இருக்குது. சரிங்களா? சத்துவகுணத்துல தானம் என்ன பண்றாங்க பாருங்க. ஒரு இஸ்கான் டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் புக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க உங்ககிட்ட வருவாங்க, இந்த புக்கை வாங்கிக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நீங்க பார்க்கலாம் இஸ்கான் டிவோட்டிஸ் வந்து கொடுப்பாங்க. நம்மளும் வாங்கி வச்சுக்குவோம், அதை திரும்பி பார்க்க மாட்டோம். அதுக்காக தான் வந்து இதை போல பகவத்கீதை கிளாஸ்ல எடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்ப எல்லாருமே எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, பல பேர் ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்கின புத்தகங்களை படிங்க, பலனை எதிர்பார்க்க மாட்டேன்றாங்க, கடமையை நிறைவேற்றுறாங்க. உங்களுக்கு என்ன கடமை? ஒண்ணுமே கிடையாது. குரு சொல்லியிருக்காரு, அதை வந்து அவங்க நிறைவேற்றுறாங்க. எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொடுத்து இது பண்றாங்க. இதுதான் வந்து சத்துவகுணத்துல கொடுக்கக்கூடிய தானமாக கருத வேண்டும். பாருங்க இன்னொரு இது பாருங்க, பகவான் கண்ணன் இருக்காரு, நந்த மகாராஜா இருக்காரு, தாயார் யசோதை இருக்காங்க, எல்லாம் வந்து வரிசலா நிக்கிறாங்க. தானம் கொடுக்குறாரு. என்ன பாத்தீங்கன்னா பசுமாடுகள்லாம் வந்து அப்படியே கொம்புகள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து தங்க வச்சு கொடுக்குறாரு. என்ன ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை, அவருக்கு வந்து குழந்தையே இல்லாம வந்து குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப அது ஆண் குழந்தை, அந்த குழந்தை தெய்வீகத்தோட இருக்கு. அவருக்கு என்ன ஆசையா தெரியுமா இருக்குங்களா? அவ்வளவு ஆசையா வந்து எல்லாருக்கும் வந்து தானத்தை வந்து கொடுக்குறாரு. பகவானுக்காக நாம செய்யக்கூடிய அந்த தானங்கள் தான் வந்து நமக்கு வந்து சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய தானம். यत्तु पृथ्व्युपहारार्थं बलम् उद्दिश्य वा पुनः तीयदेश परिक्लिष्टं तद्दानं राजसं स्मृतं। यत्तु पृथ्व्युपहारार्थं बलम् उद्दिश्य वा पुनः तीयदेश परिक्लिष्टं तद्दानं राजसं स्मृतं। பிரதியுபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எதையாவது ஒண்ணு மேக்சிமம் எல்லாம் என்ன பண்ணுவோம், எதையாவது ஒண்ணு எதிர்பார்த்து இந்த சமுதாயமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி நம்ம ஏதாவது தானம் கொடுக்குறோம்னா அது தானமே கிடையாதுங்கிறது. அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் எதையாவது எதிர்பார்த்து செய்யறது வந்து என்னைக்குமே எதிர்பார்ப்பு ஏமாற்றதான் கொடுக்கும். அதனாலதான் இன்னைக்கு பல ஏமாற்றங்களை நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது ஒண்ணு செஞ்சா கூட எதிர்பார்ப்போட செய்யணும், அப்படி செய்யக்கூடாது. எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது. விருப்பம் இல்லாம கொடுப்போம். ஒரு சில பேர் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, கொடுப்பா, டொனேஷன் கொடுப்பா, வேற வழி இல்லாம கொடுப்பாங்க. அதுவுமே ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுது. இங்க பாருங்க, அவர் வந்து அந்த ஏழைக்கு வந்து அந்த இது ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுக்குறாரு, வெஜிடபிள் ஐட்டம்ஸ் கொடுக்குறாரு, செல்ஃபி எடுத்துறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேமராவோட ஓடியாருவாங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பயந்து போய் பார்த்தா அவங்க வந்து தானம் கொடுக்கறதா இது பண்ணுவாங்க. அந்த போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுத்து என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அப்லோட் பண்றது, ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல இது பண்றது. அதே போலாம் படம் இன்னைக்கு இதே போல வரும்னு தெரிஞ்சுதான் பகவான் அப்பயே சொல்லிட்டு போயிருக்காரு, எதையும் எதிர்பார்த்து செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு வந்து அதெல்லாம் ரஜோகுணத்துல இருக்கு. இதெல்லாம் என்னன்னா நம்மள பந்தப்படுத்தும். இந்த திரும்ப இந்த பிறப்பெடுத்து இந்த லௌகீக வாழ்க்கையில அவஸ்தையை அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. अदेश काले यत्तानाम् अभात्रेप्यश सदीयते असत्कृतम् अवज्ञातं तत्तामसम् उदाहृतम्। अदेश काले यद्दानम् अभात्रेप्यश सदीयते असत्कृतम् अवज्ञातं तत्तामसम् उदाहृतम्। தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் என்று வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. தூய்மை இல்லாத இடம், வயல அவ்வளவு அசுத்தமா இருக்கும். முறையற்ற காலத்துல ராத்திரி தானம் கொடுக்கறதுக்கு டைமிங் இருக்கு, அதுக்குன்னு ஒரு சில கால நேரங்கள் இருக்கு. முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க போடக்கூடிய தானத்தை எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க, மாமிசம் வாங்கி சாப்பிடுறது, அப்புறம் மது வாங்கி இருந்துருது, அப்புறம் வந்து பரஸ்திரிகளோட இருக்கிறது. இதே போல விஷயங்களை நீங்க வெளியில பார்க்கும்போது அப்படி ஒரு வேஷம் போட்டுட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா வந்து தக்க கவனமும் மரியாதையும் இல்லாம அப்படியே காசு தூக்கி போடுறது, காசு தூக்கி விசிறி அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் என்னன்னா தமோ குணத்தை சேர்ந்தா. தமோ குணம் என்ன பண்ணும், நம்மள வந்து கீழ் உலகத்துக்கு தள்ளி விடும். ரஜோகுணம் என்ன பண்ணும், திரும்ப இந்த பூமியிலே வச்சிருக்கும். சத்துவகுணம் என்ன பண்ணும், மேல மேல கொண்டுட்டு போய் ஹெவன்லி பிளானட்ஸ் வரைக்கும் கொண்டு போகும். சுத்த சத்துவகுணம் பகவானுக்காக செய்யக்கூடிய தானங்கள் வந்து என்ன பண்ணும், உங்களை வந்து பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து பகவானுடைய பக்திக்காக நீங்க இது பண்ணுங்க. இப்ப வந்து இஸ்கான் பெங்களூர்ல என்ன பண்றாங்க, கோயில் புதுசா கட்டணும்ன்ற போல இது பண்ணிட்டு இருக்காங்க. ராதா கோவிந்தா மந்திர் இப்ப வந்து பகவான் வந்து வாடகை வீட்டுல இருக்காரு. பகவானோட தான் மொத்த பிரபஞ்சமே அவரோட தான். இருந்தாலும் மங்களூர்ல இருக்கக்கூடிய கோயில் வந்து வாடகை வீட்டுல இருந்துகிட்டு இருக்காரு. நீங்க எல்லாரும் உங்களால முடிஞ்சது, இது வந்து கம்பல்சன் கிடையாது, உங்களால முடிஞ்சது நீங்க இது வந்து கோயில் பிரசிடென்ட் நாமநிஷ்டை பிரபு வந்து நீங்க எதுவும் கேட்க கூடாதுன்ட்டாரு. நாங்கெல்லாம் பிரீச்சர்ஸ் எல்லாம் தான் ஒன்னா சேர்ந்து பகவான் இதே போல இருக்காருன்னு சொல்லிட்டு நாங்க 15 பிரீச்சர்ஸும் சேர்ந்து நாங்க பகவானுக்காக கேட்கிறோம். பகவானுக்கு ஏன்னா நாங்க பகவானுக்காக கேட்கிறோம், அவர் வந்து நம்மளுடைய தந்தை, அதனால நாங்க கேட்கிறோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் உங்ககிட்ட கேட்கிறோம். உங்களால முடிஞ்சது செய்யுங்க. இது வந்து பகவானுக்காக செய்யக்கூடிய ஒரு தொண்டு, கம்பல்ஷன் கிடையாது, முடிந்தால் செய்யுங்கள். ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ பிரம்மண ஸ்திரிவித ஸ்மிருத ब्रह्मणास्तेन वेदाश यज्ञाश विहित पुर। ओम तत्सत् इति निर्देश ब्रह्मणस्त्रिविध स्मृत ब्रह्मणास्तेन वेदाश यज्ञाश विहित पुर। படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தி வருகின்றன.
இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றது. ஹரி ஓம் தத் சத் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த 3 சொற்கள் என்ன, பரமபூர்ண உண்மை. பரமபூர்ண உண்மை என்னங்க, பகவான் கிருஷ்ணரை குறிக்கிறதாங்க, அந்த ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கிறதா. பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்பட்டு வருது. எல்லா வேதங்கள் வேத மந்திரம் உச்சும் போது சரி, யாகங்களின் போது என்னன்னா பரமனுடைய திருப்திக்காக இது அந்தணர்களால் உச்சரிக்கப்படுகிறது. ஓம் தத் சத் இதுன்னு சொல்லலாம். நீங்க பகவத்கீதை ஒரு சாப்டர் முடிக்கும் போது என்ன பண்ணுவோம், ஓம் தத் சத் ஏத்துன்னு சொல்லிட்டு தான் முடிப்பாங்க. இது ஆரம்பிக்கும் போது சரி, முடிக்கும் போது இது சொல்லணும். ஏன்னா பகவானுடைய பூர்ண உண்மையை குறிக்கக்கூடிய சொற்கள் இது. தஸ்மாத் ஓம் யத் யுதாஹ்ருத்ய யஞானதா யஞதான தப கிரிய பிரவர்த்தந்தே விதானாக்தஹ சததம் பிரம்மவாதினாம். தஸ்மாத் ஓம் யத் யுதாஹ்ருத்ய யஞதான தப கிரிய பிரவர்த்தந்தே விதானோக்த சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திரங்களின் விதிப்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் நம்ம எதாவது பண்ணணும்னா இது பிரணவ மந்திரம் சத்தமா அதிகமா சொல்லக்கூடாது. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மந்திரம் ரொம்ப சத்தமா சொல்லக்கூடாது. ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு இதை சொல்லும்போது ஓம் சொல்லிட்டு அதை ஆரம்பிக்கணும். சாஸ்திர விதிகளின்படி யாக தானம் பண்ணீங்கன்னா என்ன பரமாத்மாவோ செய்றீங்க. இது ஓம் தத் சத்ன்றது என்னன்னா பூர்ண உண்மை. பூர்ண உண்மையை கிருஷ்ணருக்காக செய்யும் போது இந்த இதை சொல்லி ஓம் தத் சத்ன்னு சொல்லிட்டு இந்த தான தவங்களை செய்யணும்னு சொல்றாங்க. தத்யித்யனபி சந்தாய பலம் யஞதப கிரிய தான கிரியாஷ விவித கிரியந்தே மோக்ஷகாங்சுபி. தத்யித்யனபி சந்தாய பலம் யஞதப கிரிய தான கிரியாஷ விவித கிரியந்தே மோக்ஷகாங்சுபி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். யாகம் தவத்தை என்ன பண்ணுனா இந்த சப்தத்தோட இது பண்ணும், தத் என்னும் சப்தத்தோடு மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்கள் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். இப்ப பாத்தீங்கன்னா ஓம்னா என்னன்னா பகவானை குறிக்கக்கூடிய சொல். ஓம்ன்றது அந்த பரபிரம்மம், அந்த பரபிரம்மமான அந்த ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணனை குறிக்கக்கூடிய சொல் பிரம்மம். ஓம்ன்றது. தத்துன்னு பாத்தீங்கன்னா ஏன் தத்துன்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணோம்னா பௌதிக பந்தத்தில இருந்து விடுபடணும். எதுக்காக பண்றோம், அந்த யாக யஞத்தை பகவானுக்காக பண்ணணுன்றதை ஞாபகப்படுத்துற சொல் ஓம் தத். சரிங்களா, தத்துன்றது பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய ஒரு சொல். இல்லைன்னா நம்ம இதை சொல்லாம செஞ்சோம்னா என்னன்னா பௌதிக பந்தத்துல அந்த யாக யஞம் என்ன பண்ணோம், நம்மள மெட்டீரியல் டிசைர்ஸ்குள்ளார கொண்டு போய் விட்டுருங்க. தத்துன்றது டிட்டாச்டு ஒர்க் ஃபார் தி சேக் ஆஃப் லிபரேஷன். பகவானுக்காக இது அது வெளியில இது நம்ம அட்டாச் ஆகக்கூடாது, டிட்டாச் ஆகணுன்றதுக்காக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இது. சத்பாவே சாது பாவேஷ சத்யித்யேத பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்த பர்த்தே யுஜ்யதே பார்த்த யுஜ்யதே யஞே தபதிதானேஷ ஸ்திதி சத்யிதி சோச்யதே கர்ம சைவ தத்தார்த்தியம் சத்யித்யோபாபிதிதீயதே. சத்பாவே சாது பாவேஷ சத்யித்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்த பார்த்த யுஜ்யதே யஞே தபசி தானேஷ ஸ்திதி சத்யிதி சோச்யதே கர்ம சைவ தத்தார்த்தியம் சத்யித்யோவாபிதீயதே. பக்திமயமான யோகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் இதுதான் பூர்ண உண்மை. சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது பூர்ண உண்மை, த ட்ரூத், எட்டர்னல். ஓம் பகவான் விஷ்ணு, ஓம் தத். தத்துன்றது என்னன்னா மெட்டீரியல் டிசைர்ஸ்ல மாட்டிக்காம அது எல்லாமே பகவானுக்காக செய்யணும்ன்றது அந்த ஒரு இது. சத் சத்துனா என்னன்னா பூர்ண உண்மை. பிருதாவன் மைந்தனை அத்த யாகத்தை செய்பவர்கள் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக இதனாலதான் சத் சங்கம் சொல்லிட்டு சொல்றோம். சத் சங்கம் அதாவது என்னன்னா ட்ரூத், பூர்ண உண்மைக்கு உண்டான சங்கம், சத் சங்கம். செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்கள் சத் என்று பகவானுக்காக செய்யப்படக்கூடிய யாகங்கள் சத் என்று அழைக்கப்படுகின்றது. உண்மை, பூர்ண உண்மைக்காக செய்யப்படக்கூடிய யாகங்கள். அஸ்ரத்ய சுஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத்யித் யுச்யதே பார்த்த ரசதத் பிரேத்யனோ இஹ. அஸ்ரத்ய யுஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத்யித் யுச்யதே பார்த்த ரசதத் பிரேத்யனோ இஹ. பிரதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. சரிங்களா, பகவான் பரந்தாமன் மேல நீங்க நம்பிக்கை இல்லாம செய்யக்கூடிய யாகங்களும் தவங்களும் என்னன்னா நிச்சயமா நிலையற்றவை. அதெல்லாம் என்ன சொல்றாரு, அசத். சத்து தான் உண்மை, சத்தியம், பூர்ண உண்மை. மீதி எல்லாமே அசத் என்று அழைக்கப்படும். இப்பிறவில் மட்டுமின்றி அடுத்த பிறவிலும் பயனற்றை. நீங்க அப்ப மீதி எந்த யாக யஞம் பகவானுக்காக நீங்க செய்யாம உங்க எதுவும் பண்ணாலுமே அடுத்த பிறவில நீங்க பலன் இல்லாம தான் போகணும்னு சொல்றாரு. அதனால என்னன்னா யாக யஞம் பண்ணா
பரம்பொருளான அந்த ஸ்ரீமன் நாராயணன் கண்ணனுக்காக நீங்க எது பண்ணாலும் பண்ணுங்க, நீங்க இந்த பௌதீக பந்தத்துல மாட்டிக்க மாட்டீங்க, இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளியில வரலாம், சத்துவ குணத்துக்கு உயர்வு பெற்று சுத்த சத்துவ குணத்தை அடைந்து கிருஷ்ண பிரேமை அடையலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சம்மரி, சாப்டர் 17 சம்மரி. முதல்ல வந்து அர்ஜுனா என்கொயர் பண்றாரு. என்ன என்கொயர் பண்றாரு? சாஸ்திரங்களை வந்து கற்காம அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து செஞ்சா என்ன ஆகும்? 17.1ல ஏ சாஸ்திர விதி முசுஜ்ய அந்த ஸ்லோகம் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஆன்சர் பண்றாரு. என்ன ஆன்சர் பண்றாரு? 3 மோட்ஸ், சத்தோகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துக்கு உண்டான வழிபாடு முறைகள். த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா 17.2 7 வரைக்கும் சொல்றாரு. அப்புறம் வந்து ஃபுட், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளே வந்து நம்ம என்ன உணவு எடுக்கிறோமோ அது தகுந்த போலதாங்க நம்மளுடைய குணமும் அமையும். நீங்க சத்துவகுணத்துல வேணா சத்துவகுண உணவு எடுத்துக்கோங்க, தமோ குணம்னா தமோ குணம், ரஜோ, இது நம்ம உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. பிரசாதமா எடுத்துக்கணும், அதுதான் உங்களுடைய குணத்தை வந்து இது பண்ணும். அப்புறம் சாக்ரிஃபைசஸ்னா வந்து யாகமும் 3 வகைப்படும். சத்துவ குணத்துல இருக்கும் எப்படி பண்றாங்க, தமோ குணத்துல இருக்கும் எப்படி பண்றாங்க. அதே போல வந்து தவமும் எப்படி மூன்று குணங்கள்ல பண்றாங்க. அப்புறம் வந்து தானமும் 3 வகையில எப்படி இது பண்றாங்கன்றது பகவான் சொல்றார். அப்புறம் வந்து எது பண்ணாலும் வந்து ஓம் தத் சத், சரிங்களா? இதோட மீனிங் என்னன்னா, பூரண உண்மைக்காக செய்கிறேன், நான் எனக்காக செய்யவில்லை, அந்த பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனுக்காக செய்யறேன்றதுக்காக இந்த இது சொல்லியிருக்காங்க. Shall we go for a poll, Prabhu? The sacrifice performed is known to be in the mode of passion when it is done. சரிங்களா? அதாவது வந்து மோட் ஆஃப் பேஷன் என்ன பார்த்தீங்கன்னா ரஜோகுணத்துல செய்யக்கூடியது. ரஜோகுணத்துல செய்யக்கூடியது என்னன்னா கடமைக்காக செய்யறது, இல்லைன்னா மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ்க்காக செய்யறது, சாஸ்திர சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணாம செய்யறது. இது மேல இருக்கக்கூடிய மூணுமே வந்து அதுக்குள்ளார வர்றதா. Stop the poll, Prabhu. Shall we go for the next question? Okay. 91% சரியா சொல்லிருக்கீங்க. All of the above. இது எல்லாமே வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து இந்த சாக்ரிஃபைசஸ் பண்றதுக்கான இது வந்து இதுதான். Shall we go for the next question, Prabhu? Penance performed out of foolishness, ignorance-னால, with self torture or to destroy or injure others is said to be in the mode of ignorance. அதாவது வந்து தமோ குணத்துல இருப்பதா சொல்றாங்க. அதாவது என்னன்னா முட்டாள்தனமா செய்யறது, முட்டாள்தனமான செயல்களை வந்து செய்யறது. இது வந்து தமோ குணத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ட்ரூ ஆர் ஃபால்ஸ்னு கேட்டிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க? தமோ குணம், ரஜோகுணம், சத்துவ குணத்தை வந்து எப்படி? இது வந்து தமோ குணத்துக்கு உண்டான கேள்வி. தமோ குணத்துல இருக்கவங்க முட்டாள்தனமா இருப்பாங்களா, இல்ல வந்து அவங்க உடலையே அவங்க வருத்திக்குவாங்களா, இல்ல அடுத்தவங்களை வந்து தொல்லை பண்ணுவாங்களா, அடுத்தவங்களை தொல்லை பண்ணி இது பண்ணுவாங்கன்றது. Stop the poll, Prabhu. Please show the results. 94% சரியா சொல்லியிருக்கீங்க. ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. அதாவது எல்லாமே வந்து தமோ குணத்துல இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடியது. Prabhu, Anirudh Prabhu, first question, no, they have not answered. No, please go to the first question, Prabhu. First question, it was not included. Please go to the first question, Prabhu. Om Tat Sat. இது நான் முன்னாடியே சொல்லாமலே இந்த கொஸ்டின் ரிலீஸ் பண்ணியாச்சு. அதுக்கான மீனிங் என்ன? ஒர்க்கிங் இன் டிட்டாச்டு மேனர், அட்டாச்மெண்ட் இல்லாம இது பண்றதா, இல்ல கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருக்கிறதா, இல்ல வந்து எல்லாமே பகவானுக்காக செய்யறதா, இல்ல எல்லாமே வா? சும்மா சில கேள்வி சொல்ல முடியாது, ஷேர் பண்ணலாம்னு பார்த்தேன்.
பண்ணி அப்படியே இதை காட்ட ஆன்சர் பண்ண வேண்டாம். இதெல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஓகே பிரபு ப்ளீஸ் ஓகே ஆல் ஆஃப் தி அபோவ் 85% வந்து சரியா சொல்லியிருக்கீங்க. ஹரிபோல். இன்றைய அறிவிப்புகள் வந்து ஒரு சில அறிவிப்புகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு இந்த 18 நாள் முடியிற நேரத்தில் நாளைக்கு வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து ரிலீஸ் பண்றாங்க. நாளைக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர் என்ன ரிலீஸ் பண்றாங்கன்னா, இது நீங்க எந்த அளவுக்கு பகவத்கீதையை புரிஞ்சிருக்கீங்க, பகவத்கீதை வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்றது வந்து இவ்வளவு நாள் எல்லா குவிசஸ் அட்டன் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு 17th டே, நாளைக்கு 18th டே. இதெல்லாம் வந்து என்னன்னா அன்னன்னைக்கு டெய்லி போடுறது அப்படியே பாக்குறீங்க, அப்படியே அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. நாளைக்கு வந்து ஒரு கொஸ்டின் வந்து அப்லோட் பண்றாங்க. நாளைக்கு ஒரு கொஸ்டின் அப்லோட் பண்றான். இந்த பகவத்கீதை கிளாஸ் வந்து நீங்க நாளைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணலாம். இது எதுக்குன்னா ஆசிரியர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்றத வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புறாங்க ஆசிரியர்கள். ஏன்னா இது இந்த உங்ககிட்ட இங்க இருக்கக்கூடிய போல் கொஸ்டின்ஸ் தான் அங்கேயும் இருக்கு. அதனால இந்த கொஸ்டினையும் நீங்க வந்து அட்டன் பண்ண வேண்டியதா இருக்கும். ஒரு 25 கேள்விகள் வந்து இதுல கொடுப்பாங்க. 25 கேள்வி எல்லாமே ரொம்ப சிம்பிளான கேள்வி தாங்க. இது வரைக்கும் இருந்தது தான். எந்த அளவுக்கு நீங்க இதுவும் வந்து கம்பல்சரி. அந்த 12 குசு மொத்தம் 18 குவிசஸ் இருக்குல்ல, அதுல வந்து என்னன்னா ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இதுவா இருக்கு. இருந்தாலும் அதை நம்ம பாத்துக்கலாம், நாங்க சால்வ் பண்ணலாம்னு சொல்றோம். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் இது பண்ணிக்கலாம். ஆனா இந்த கடைசியா நாளைக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு கொஸ்டினரை வந்து எல்லாரும் தயவு செய்து அட்டன் பண்ணணும். ஏன்னா இதையும் கன்சிடர் பண்ணுவோம். இதையும் வந்து ஒரு அட்டண்டன்ஸா வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து அதை அப்லோட் பண்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்க எல்லாரும் வந்து அந்த இதை வந்து ஏன்னா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஒன்றும் அவ்வளவு சிரமமான ஒரு விஷயமா இருக்காது. ஒரு சில கேள்விகள் நானே சொல்றேன். நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறதுனால பண்ணலாம். ஏன்னா இது வந்து எல்லாரும் அட்டன் பண்ணுன்ற ஒரு எண்ணத்துலதான் வந்து இது சொல்றது. இப்ப என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கேள்விகள்லாம் ஒரு சில கேள்விகள் நானே சொல்றேன். ஹூ இஸ் த சுப்ரீம் லார்ட்? யாரு முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு கேட்பாங்க. யாரு முழுமுதற் கடவுள்ன்றதை நீங்க இது வரைக்கும் புரிஞ்சு வச்சிருப்பீங்க. அப்புறம் வந்து சச்சிதானந்தா என்னன்றது நான் டிஸ்கஸ் பண்ணிருக்கேன். சத்து சித்து ஆனந்தம். சத்துனா என்ன, சித்துனா என்ன, ஆனந்தம்னா என்னன்றத வந்து கேட்பாங்க. அப்புறம் 3 குணங்கள். இதெல்லாம் வந்து இதெல்லாம் முன்னாடியே சொல்றேன். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும்ன்றத இப்ப கொஸ்டின்ஸ் நானே ரிலீஸ் பண்றேன். 3 குணங்கள்னா என்னென்ன 3 குணங்கள் இருக்குன்றத இது பண்ணலாம். அப்புறம் வந்து வாட் இஸ் த கோல் ஆஃப் லைஃப்? உங்களுடைய இந்த வாழ்க்கையினுடைய முக்கியமான கோல் என்ன, எதுக்காக நம்ம வாழறோம்ன்றது வந்து இது கேள்வி. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹூ ஆம் ஐ? நீங்க யாருன்னு கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? இந்த பகவத்கீதை முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? அது இது எப்படி நீங்க வந்து கிருஷ்ணரை வந்து எப்படி அடைவீங்க? ஹவு கேன் வி அச்சீவ் கிருஷ்ணரை போய் எப்படி அடையலாம்ன்றது வந்து கேள்விகளா இருக்கும். ஹவு மெனி யோகா சிஸ்டம்ஸ்? இது வரைக்கும் எத்தனை யோகா சிஸ்டம் நம்ம பார்த்திருக்கோம்? ஹவு மெனி யோகா சிஸ்டம்ஸ் வந்து கிருஷ்ணா வந்து டீச் பண்ணிருக்காரு நமக்கு வந்து? ஹவு மெனி யோகா சிஸ்டம்ஸ் வந்து கிருஷ்ணா டீச்? இது எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே வந்து இருக்கு. எல்லாமே ஓப்பன் புக் தான். அதாவது ஓப்பன் புக் ஓப்பன் எல்லாமே நீங்க அப்படியே பார்த்து வந்து நீங்க ஆன்சர் பண்ண வேண்டியது. இது என்னன்னா லாஸ்ட் ஒரு சில பேருக்கு என்ன ஆயிருக்குன்னா வந்து குவிசஸ் வந்து அக்செப்ட் ஆயிருக்கு, அவங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. அதனால என்னன்னா எல்லாரும் தயவு செய்து இதை எடுங்க. எல்லாரும் இதை தயவு செய்து எடுங்க. ஏன்னா இதுதான் வந்து ஃபைனல். இது 18 இது குவிசஸ் எடுத்திருக்காங்க. அதுல ஒரு சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த இன்டர்நெட் ப்ராப்ளத்தினால எரர்ஸ் வருது. அதனால என்ன பண்ணிருக்காங்க, ஃபைனலா ஒரு கொஸ்டின். இது வந்து ஆசிரியர்களுக்கும் ஒரு தேர்வு போல நீங்க எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஹவு மெனி சாப்டர் அண்ட் ஸ்லோகாஸ்? இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் நல்லா எத்தனை ஸ்லோகா எத்தனை சாப்டர்ஸ் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து ஏன் திருதராஷ்டிரன் வந்து இந்த பகவத்கீதையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல? எல்லாராலையும் பகவத்கீதையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சது, ஏன் வந்து திருதராஷ்டிரனால வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல? எதுக்கு நம்ம குரு பரம்பரை எதுக்கு நம்ம தேடணும்? குரு பரம்பரை எதுக்கு நமக்கு தேவைப்படுது? குரு பரம்பரை. அப்புறம் வந்து எது வந்து போனஃபைட் ப்ராசஸ்? இந்த கலியுகத்துக்கு எது வந்து சொல்லப்பட்டது? எந்த யஜ்ஞம் சொல்லப்பட்டிருக்கு? இந்த கலியுகத்துல வந்து எந்த யஜ்ஞம் பண்ணணும்? எது வந்து நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு? போனஃபைட் ப்ராசஸ் வந்து கலியுகத்துல இருக்கு. யாரு வந்து ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப், அது வந்து இந்த இஸ்கானுடைய ஃபவுண்டர் யார்? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து இஸ்கானுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன? இஸ்கானுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்றது. அப்புறம் வந்து கர்மா, விகர்மா, அகர்மா. கர்மானா என்ன, விகர்மானா என்ன, இதெல்லாம் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிருக்கு. இதெல்லாம் வந்து என்னன்னா உங்களுக்கு இந்த கேள்விகள்லாம் வரலாம். சரிங்களா? இந்த கேள்விகள்லாம் வரலான்றத வந்து ஒரு ஆசிரியரா நான் வந்து முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்றேன். நீங்க அப்ப என்ன பண்ணுங்க, எல்லா ஸ்லைட்ஸும் ஓரளவுக்கு அப்படியே சும்மா பாருங்க. ஏன்னா ஓப்பன் தான், நாளைக்கு வந்து அப்லோட் பண்றாங்க. நீங்க பார்த்த இன்டர்நெட்லயே பார்க்கலாம், உங்களுடைய ஸ்லைட்ஸ் ஓபன் பண்ணி பார்க்கலாம், சாப்டர்ஸையும் வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். நாம அதாவது வந்து ஒரு சில கேள்விகள் என்ன, 4 யுகங்கள் என்ன, இதே போல முக்கியமான கேள்விகள் ஒரு சில அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க இதுக்கு சவுந்தாப்புல ரெடி பண்ணி சொல்லலாம். ஹரிபோல், ஹரே கிருஷ்ணா. இதோட இன்றைய கிளாஸ் முடிச்சுக்கிறேன். ஏதாவது தவறுதலா சொல்லியிருந்தாலும் குற்றங்கள் எழுத்திருந்தாலும் என்ன மன்னிக்கணும். Shall we go for the question and answers? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ராம ராம, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா சார். ஹரே கிருஷ்ணா. சுப்பிரமணியம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்க சுப்பிரமணியம்.
சார் இப்போ கிருஷ்ணாக்கு வெறும் பக்தி செஞ்சா மட்டுமே போதுமா அவங்களோட லோகத்துக்கு அடையிறதுக்கு, இல்ல அவங்களுக்காக பக்தி இருக்கணும், அவங்களுக்காக வேலை செய்யணுமா? நல்ல அருமையான கேள்வி கேட்டப்பா. பக்தி யோகா, யோகானா என்ன, ஒர்க் பண்றதுதான். பகவானுக்கு நீ அதுக்காக வேலை பக்தியை மட்டும் செஞ்சுட்டு வீட்டுல இருந்துட கூடாது. பகவான் வந்து அர்ஜுனனுக்கு அதான் சொல்றாரு, அர்ஜுனா போய் சண்டை போடுன்றாரு. என்ன என் மேல பக்தியை வச்சுட்டு நீ சண்டை போடுன்றாரு. பக்தி இருக்கணும், வேலை செய்யணும். யாருக்காக செய்யணும்? பகவானுக்காக செய்யணும். பகவானுக்காக செய்யும் போது அந்த வேலையில இருக்கக்கூடிய குற்றம் குறைகள் அவரு வந்து நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு நல்லபடியா செய்வார். பக்தியோட சேர்ந்து வேலை செய்யணும். சரணாகதி முதல் படி பக்தி, சரிங்களா? அந்த பக்தியோட வேலையை செஞ்சு பகவான சரணாகதி அடையுங்க. பகவான் உங்களை கிருஷ்ணலோகத்துக்கு அழைச்சிட்டு போவார், வைகுந்தத்துக்கு அழைச்சிட்டு போவார். சரிங்க சார். சார் குரூப் வந்துச்சா? என்ன குரூப் தம்பி, என்ன குரூப் கேக்குறீங்க? அது நீங்க சொல்றீங்க அது கிட்ஸ் பக்தி விருக்ஷா. அது பக்தி விருக்ஷா குழந்தைகளுக்கு தனியா இருக்கு. ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? குழந்தைகளுக்கு தனியா ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். பண்ணிட்டீங்களா? இப்ப பிலோ 18 இயர்ஸ், பிலோ 18 இயர்ஸ்க்கு வந்து 15 இயர்ஸ் கேட்டு நீங்க அதை இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பண்ணிருக்கீங்களா? பண்ணிருக்கேன் சார். சார் சொல்லுங்க. எங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் அனுப்பலாமே இதெல்லாம்? தாராளமா கொடுப்பா. அதாவது நீ வந்து இந்த ஞானத்தை கொடுக்கணும். அதாவது வந்து பகவான் வந்து 18th சாப்டர்ல சொல்லுவாரு, நீ முன்னாடியே கேட்ட, ஏ அர்ஜுனா, யாரு ஒருத்தவங்க இந்த ஞானத்தை போய் வெளியில கொடுக்குறாங்களோ அவன் எனக்கு ரொம்ப பிரியமானவன்றாங்க. பகவானுக்கு நீ பிரியமானவன்னு ஆசைப்பட்டா குடு, எல்லாருக்கும் ஞானத்தை கொடுத்துதான் வந்து இன்றைய உலகத்துக்கு தேவை. எல்லாருக்கும் சொல்லிவிடு சுப்பிரமணியம். சரிங்க சார். ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. அந்த பரந்தாமனுடைய அருள் உனக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும். கிருஷ்ணா கான்சியஸ்ல மேலும் மேலும் உயர்ந்து பகவானோட தொண்டுல ஈடுபடணும். அந்த எல்லாம் வல்ல அந்த பரந்தாமனை வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் சவுண்டா பேசுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சார். சவுண்ட் கேட்கல, கொஞ்சம் சவுண்டா பேசுங்க. ஹரே கிருஷ்ணா சார். கேக்குதா? கேட்கலமா, கொஞ்சம் சவுண்டா பேசுங்களேன். பேசுங்க சார். சொல்லுங்க. லைட்டா தான் கேக்குது. ஜெபம் பண்றத பத்தி சொன்னீங்கல்ல சார்? எதுமா? ஜெபம் பண்றத பத்தி சொன்னீங்கல்ல? ஆமா. அதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா? இவங்க தான் பண்ணணும், அவங்க தான் பண்ணணும், இந்த டைம்க்கு தான் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது ரூல்? ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரே கிருஷ்ண மந்திரம் நான் சொல்லி கொடுத்தேன். நீங்க அன்னைக்கு இருந்தீங்களா? இருந்தேன் சார். அதுக்கு வந்து எந்த விதமான இது, நாயை உண்ணக்கூடிய சண்டாளர்களும் சொல்லலாம். அதாவது வந்து இருக்கிறதுல ரொம்ப மோசமானவங்க யாருன்னா இன்னும் இருக்காங்க, ஆட்கள் இருக்காங்க நாயை உண்ணக்கூடிய, அவங்க கூட இந்த மகா மந்திரத்தை சொல்லலாம். அதுதான் வந்து இந்த மந்திரத்தோட ஒரு இது. யாரு வேணாலும் சொல்லலாம், எப்ப வேணாலும் சொல்லலாம். பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்கு வந்து எந்த விதமான தடங்களும் கிடையாது. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்துக்கு இது இல்லம்மா, எதுவும் இல்ல. சார் இந்த ஏஜ் ஏதாவது இருக்கா? இந்த ஏஜ் இருக்கவங்க தான் சொல்லணும்? கிடையாதுமா, கிடையாது. எந்த ஏஜ்ல வேணாலும் சொல்லலாம். ஓகே சார். Thank you sir. Hare Krishna. Hare Krishna. Next question. Hare Krishna. Next question. Hare Krishna Prabhu. Hare Krishna Prabhu ji சொல்லுங்க. எனக்கு இந்த ரஜோகுணம் தமோகுணம் சத்வகுணத்தை பத்தி பேசும்போது ஒரு கேள்வி எழும்புச்சு எனக்குள்ள. சொல்லுங்க. இந்த தமோ குணத்துக்கு வந்து இப்ப ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சாஸ்திரங்கள் ஜாதகத்தை நம்ம தான் சொல்லுது, நிறைய நல்ல விஷயங்கள் சாஸ்திரங்கள் எழுதப்படுது, சோ நம்ம தான் வேணும். ஆனா ஜாதகத்தை கணிக்கிறவங்க, ஜாதகத்தை தெரிஞ்சுக்கவங்க ரொம்ப குறைவா இருக்காங்க. சோ பிளைண்டா ஜாதகக்காரங்களை நம்பினா நம்ம தமோ குணத்துல சேர்ந்துருவோமா, இல்ல இந்த ஜாதகத்தை எப்படின்னு எடுத்துக்கிறது? பிரபுஜி நல்ல கேள்வி கேட்டீங்க, அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது வந்து இந்த ஜோதிட சாஸ்திரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த சாஸ்திர விதிப்படி வருது. நீங்களே அதுக்கு உண்டான பதிலையும் சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலா இன்றைய காலகட்டத்துல வந்து என்னன்னா வந்து அந்த அளவுக்கு ஞானம் இல்லாம போயிட்டு இருக்கு மக்களுக்கு. அதாவது வந்து அதை சொல்லக்கூடியவங்க வந்து சரியான விதத்துல சொல்லாம இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் தான். நம்முடைய கர்ம வினைகள் அதே போல ஒரு ஜோதிடர்கிட்ட நம்மளை அழைச்சிட்டு போய் விடும். முடிந்த அளவுக்கு வந்து என்னன்னா வந்து ஜோதிடம் வந்து பார்க்காம இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண நேரத்துல பாக்குறது நல்லது. திருமண நேரத்துல வந்து இந்த பொருத்தங்கள் பாக்குறது கொள்றது வந்து சாஸ்திரத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்கு. காலையில ஏந்திரிக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கு, சாப்பிடுறது கொண்டு எல்லாம் ஜோதிடம் பார்க்க கூடாது. இன்னைக்கு அதே போலலாம் வந்து சொல்லல. திருமண நேரத்துக்கு, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, அதே போல விஷயங்களுக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Any more question? Hare Krishna. Hare Krishna Prabhuji. குருஜி, நான் ராஜ்குமார் பேசுறேன் குருஜி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா பிரபு? நல்லா இருக்கிறேன் பிரபு. சொல்லுங்க பிரபுஜி.
இது உங்களுடைய கிளாஸ்லாம் ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. நன்றி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ ஒரு பிரபுஜி கேட்டாப்ல ஜாதகத்தை பத்தி தான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க அருமையா பதில் சொல்லிட்டீங்க. அதே மாதிரி நம்ம அந்த இறந்தவங்களுக்கு நம்ம ஆன்ம சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில யாகங்கள் பண்றோம். அது வந்து தமோ குணத்துல போய் முடியுமா இல்லைன்னா ரஜோ குணத்துல முடியுமா இல்லைன்னா சத்துவ குணத்துல முடியுமாங்கிறது இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதாவது வந்து என்னன்னா பகவான் விஷ்ணுக்காக அதாவது என்ன பண்ண நீங்க பகவான் விஷ்ணுக்காக வச்சு செய்யணும். நாராயணனுக்காக நீங்க வந்து அந்த யாகங்கள் அதாவது வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம் பிரபுஜி. அதாவது வந்து என்னன்னா நீங்க வந்து டெய்லி வந்து அவங்களுக்கு வந்து பகவானுக்கு வந்து பிரசாதம் வைக்கிறீங்கல்ல, அந்த பிரசாதம் யாருக்கு போய் சேரும்னா பிதுர்லோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு போய் சேரும். யாரு பகவான் விஷ்ணுக்கு நீங்க வைக்கக்கூடியது என்னன்னா ஒரு மரத்தினுடைய வேருக்கு தண்ணி ஊத்தலாம், அந்த மரம் பூரா போகுதுல கிளைகள் வேருக்கலாம். அதே போல நீங்க பரந்தாமனுக்கு நீங்க வைக்கக்கூடிய அந்த பிரசாதம் உண்மையான பக்தியோட அந்த துளசியோட போட்டு வச்சீங்கன்னா உங்களுடைய மூதாதையர்களுக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய பெரிய இது அதுதான். நீங்க ஒரு பக்தன் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப கிருஷ்ணா கான்சியஸ் வந்துட்டீங்கன்னா மேல இருக்கக்கூடிய பிதுர்லோகத்துல இருக்கவங்க டான்ஸ் ஆட ஆரம்பிக்கலாங்களா, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. டான்ஸ் ஆடுவாங்க என்னன்னா நம்மள விடுவிக்கிறதுக்காக ஒருத்தன் வந்துட்டான் 21 தலைமுறைகளுக்கு நீங்க லிபரேட் பண்ண போறீங்க. இது வந்து சொல்லப்பட்டிருக்க உண்மை. இது முன்னாடி இருக்கக்கூடிய 7, இப்ப இருக்கக்கூடிய 7, பின்னாடி வரக்கூடிய 7, 21 தலைமுறைகளை நீங்க லிபரேட் பண்ண போறீங்க. என்னன்னா பகவானுக்கு நீங்க பண்ணக்கூடிய சேவைகள்னால நீங்க வந்து அந்த யாக யஜ்ஞம் பண்றது என்னன்னா பரந்தாமனுக்காக நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயமா நல்லது. இல்லைன்னா வந்து இந்த ஆத்மா வந்து லிபரேட் எங்க போகணுன்றது உங்களுக்கு என்ன தெரியும்? பகவானை நோக்கி தான் அது போக வேண்டிய ஒரு விஷயம். அதனால வந்து என்னன்னா சாஸ்திரங்கள் என்ன பரிஞ்சிருக்குன்னா பகவான் விஷ்ணுக்காக தான் இந்த யாகங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீ பகவான் விஷ்ணுக்காக செஞ்சீங்கன்னா அது ரொம்ப நல்லது பிரபு. ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. ஹரே கிருஷ்ணா. நல்லா அருமையான. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க இத்தனை நாள் இந்த இதெல்லாம் நல்லபடியா கிளாஸ்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்தது. என்ன சொல்றது, கிளாஸ் முடிய போறது அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு இதுவா இருக்கு, ஃபீலிங்கா இருக்கு, ஒரு நல்ல ஃபீல் வரல. பட் எனிவே அடுத்தது பக்தி விஷல் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். பட் நீங்க கிளாஸ் சொல்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா எங்களுக்கு வந்து ஒரு யாரோ தெரியாதவங்க சொன்ன மாதிரி ஃபீல் பண்ணேன். என்னவோ நமக்கு ரொம்ப வருஷமா பரிச்சயமான ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு பக்கத்து வீட்டு மாமாவோ யாரோ நமக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த ஃபீல் தான் இருந்தது எனக்கு. சோ இதுல வந்து நிறைய பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட உங்க அறிமுகம் கிடைச்சதும் ரொம்ப சந்தோஷம். நானும் எங்க அம்மாவும் டெய்லி பேசிக்குவோம். எங்க அம்மா இந்தியால கிளாஸ்ல அட்டென்ட் பண்றாங்க. சோ நாங்க பேசுவோம் நிறைய விஷயம். எங்க அம்மா நிறைய சொல்லுவாங்க, இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு நிறைய விஷயம். நான் இங்க நிறைய விஷயம் சொல்லுவேன். ஆனா சொல்லுவோம் கடைசியில சொல்றது என்னன்னா யாரா இருந்தாலும் கிருஷ்ணதாசன் பிரபுஜி மாதிரி இந்த பொறுமையும் நிதானமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கடைசியில டிஸ்கஸ் பண்ணுவோம். சோ நீங்க எல்லார் கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா நிதானமா பதில் சொல்றீங்க. சோ ரொம்ப தேங்க்ஸ். இது உங்களுக்கு வந்து இயல்பாவே வந்த ஒரு இதுவா இல்ல இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னால நீங்க வளர்த்துக்கிட்ட ஒரு விஷயமா, எப்படி நாங்களும் இந்த பொறுமையை நிதானமும் கடைபிடிக்கிறதுன்னு எங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அப்கோர்ஸ் நீங்க சொல்லிருக்கீங்க லஸ்ட் இருக்கக்கூடாதுங்கிறது கோவத்தையும் சேர்த்துதான் சொல்லுது. பட் அது டெய்லி அது முடியல. சோ அது எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கைட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சாண்டிங் பண்ணுங்க மாதாஜி, சாண்டிங் பண்ணுங்க, பகவானுக்கு சேவை பண்ணுங்க, பக்தர்களுக்கு சேவை பண்ணுங்க, குருவுக்கு சேவை, அதாவது சர்வீஸ் தான் மாதாஜி. அதாவது நமக்கு வந்து பலனை எதிர்பார்க்காம நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, அதுல சாட்டிஸ்பாக்சன் நல்லா கிடைக்கும். அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு திருப்தியா அவங்களை சந்தோஷப்படுத்துன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்க ஒரு உணவே கொடுக்குறீங்க, அவங்க வாங்கி சாப்பிட்டு வந்து இது பண்ணுவாங்க, அந்த ஆனந்தம் கிடைக்கும் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான ஆனந்தம். அது அந்த ஆனந்தம் வந்து வரணும்னா நீங்க என்ன பண்ணணும், பிரசாதமா வந்து பண்ணி 4 பேர் கூட அந்த சர்வீஸ் பண்ணுங்க மாதாஜி. உங்களுக்கு தானா எல்லாமே வரும். பகவானுக்கு பக்தர்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு தானா இந்த குணம் வரும் மாதாஜி. நீங்க பேசுறதுல தெரியுது உங்களுக்கு தானா வரும். கிருஷ்ண பக்தி உங்களுக்கு நல்லபடியா வரும் மாதாஜி. அது இருக்கு. பட் ஆனா சுத்தியில இருக்கும்போது சாதாரண நேச்சுரலி நம்ம டே டு டே லைஃப்ல பாத்தீங்கன்னா ஏதாவது இரிட்டேஷன் இருக்கதா இருக்கு இல்லையா, நம்ம பசங்களோ இல்ல யாரோ நமக்கு இரிட்டேஷன் இருக்கதா இருக்கு. நிச்சயமா மாதாஜி, அது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடியது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து வெளியில நீங்க டெய்லி பகவத்கீதை படிங்க மாதாஜி, டெய்லி சாண்டிங் பண்ணுங்க, டைம் கிடைக்கும் போது ஸ்ரீமத் பாகவதம் படிங்க. எப்பயுமே வந்து சிந்தனைகளை வந்து நல்ல சிந்தனைகளை வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம செய்த கர்ம பலாபலன்கள் தான் நம்மளுடைய குழந்தைகள், தாய் தந்தையர் எல்லாமே நம்ம செஞ்ச கர்ம பலம். அடுத்தவங்களை செய்த வினையிருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ அன்று அரும்பானை என்று இருந்திடாருக்கு என்று வெறுவானை பொங்குமோ மேல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. செய்த வினை இருக்கும்போது தெய்வம் அதாவது எல்லாம் நம்ம சுத்தி இருக்கலாம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம செஞ்ச வினைங்க. அதனால என்ன பண்ண கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கணும். குழந்தை டார்ச்சர் பண்ணுதுன்னா என்ன, உள்ளார வந்து நம்ம கிட்ட அந்த கர்மம் இருக்கிறதுனால தான் இது பண்ணுது. ஒரு சில குழந்தைங்க அது பண்ண அமைதியா இருக்கும், ஒரு சில குழந்தை தாய் தந்தையில போட்டு அவ்வளவு டார்ச்சர் பண்ணும். என்னன்னு பார்த்தா நமக்கு உள்ளார வந்து அந்த கர்மா இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்து அந்த குழந்தைங்களை கிருஷ்ணா கான்சியஸ்ல டெவலப் பண்ணிட்டீங்கன்னா உங்களை சுத்தி கிருஷ்ணா கான்சியஸ் ஆக்கிடணும். அப்ப என்னன்னா அது வைகுந்தம் ஆயிடும். உங்க வீட்டை முதல்ல வைகுந்தம் ஆக்கிடுங்க, அப்புறம் பகவான் ஆனந்தம் தான் உங்களுக்கு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப அருமையான விளக்கம். ரொம்ப தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. ஹரே ஸ்ரீனிவாசன் சென்னையில இருந்து பேசுறேன் பிரபு. சொல்லுங்க பிரபு சொல்லுங்க. அருமையா போயிட்டு பிரபு கிளாஸ். ரொம்ப அது 18 நாள் எப்படி போச்சுன்னே தெரியல பிரபு.
ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் இந்த திரும்பி நெக்ஸ்ட் பக்தி சக்கராஜ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் பிரபு. ஹரே ஹரே கிருஷ்ணா. அப்புறம் பிரபு எனக்கு 2 கொஸ்டின் பிரபு. இப்போ வந்து இந்த பசு தியானம் பண்றதுன்னு சொல்றாங்க பாரு. பசு வந்து ஆக்சுவலா உயிரோடு இருக்கும் போது தானம் பண்ணணுமா இல்ல இதானதுக்கு அப்புறம் தானம் பண்ணணுமா பிரபு? பசு தானம் பண்றது அது வந்து அவங்களுக்கு வந்து நதி தாண்ட வைக்கும் பசு தானம் பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி பிரபு உண்மை? கோதானம் வந்து ரொம்ப நல்லது பிரபு. கோதானம் தானே சொல்றீங்க, பசுதானம் தானே சொல்றீங்க? ஆமா பிரபு, கோதானம் பிரபு. கோதானம் வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் கிடையாது, கோதானம் கொடுக்கும்போது என்னன்னா அதுக்கு மெயின்டெனன்ஸ்க்கான பணமும் கொடுக்கணும் பிரபு. அதோட விட்டுடக்கூடாது. அந்த பசு வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு காலம், ஏன்னா அது மெயின்டெனன்ஸ்க்கு சேர்த்து பணம் கொடுக்கணும். நீ நிறைய இது பண்ண ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. எங்க அம்மா போயிட்டாங்க பிரபு, அவங்களுக்கு கோதானம் தான் நாங்க கொடுத்தோம். அந்த மெயின்டெனன்ஸ்க்கும் ஒரு 7,000 10,000 கொடுத்தோம். அப்புறம் பசுக்கு அந்த இதெல்லாம் வாங்கி கயிற்று கடிதம் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். பசு கண்ணுக்குட்டியோட கொடுத்தோம் பிரபு. எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அந்த 13th 14th அந்த இது பண்ணும்போது அன்னைக்குதான் நமக்கு கொடுக்க சொன்னார் வாத்தியார். அன்னைக்கு கொடுத்தோம். அது ஆக்சுவலி நம்ம இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்கணுமா உயிரோட நம்ம இருக்கும் போதே கோதானம் கொடுத்தா நல்லதா பிரபு? எனக்கு கொஞ்சம் டவுட். கோதானம் எப்பயும் கொடுக்கலாம் பிரபு, கோதானம் எப்பயும் கொடுக்கலாம். அது இது கிடையாது. ஏன்னா வந்து அத்தனை தேவர்களும் உள்ளார இருக்காங்க, சரிங்களா? அத்தனை தேவர்களும் இருக்காங்க. அவ்வளவு தேவர்களையும் நீங்க வந்து சந்தோஷப்படுத்துறீங்க. எல்லாருக்கிட்டையும் என்ன பண்றீங்க, கொடுக்கும்போது சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம் கொடுக்கும்போது என்னன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சேவ் பண்ணணுமோ பகவான் பண்ணிடுவார். ஓகே, அவங்களுக்கு நல்ல ஒரு அந்த ஆத்மா மோட்சலோகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா பிரபு? அந்த ஆத்மா பிரபு நீங்க வந்து இப்ப வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்துட்டீங்க, பகவானை புடிச்சிட்டீங்க, சரிங்களா? நீங்க வந்து டெய்லி வந்து உணவுல வந்து என்ன பண்ணுங்க, துளசியை போட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. அவங்க எங்க இருந்தாலும் வந்து அதாவது அந்த ஆத்மாவை பாத்துக்க வேண்டிய, அதாவது பிதுர்லோகம் இது வந்து சொல்ற சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஒருத்தவன் பக்தன் ஆயிட்டா போதும் 21 தலைமுறை வந்து லிபரேட் ஆகுது, பகவான் கிட்ட போய் சேருதுன்றாங்க. நீங்க பக்தன் ஆயிட்டீங்க, நீங்க அதனால கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. உங்களுடைய தாய்க்கு வந்து நிச்சயமா அந்த இது எல்லாமே கிடைச்சிடும் பிரபு. இது சத்தியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அப்புறம் இந்த கொரோனா வந்து இவ்வளவு ப்ராப்ளம் பண்றது இவ்வளவு பேர் இவ்வளவு நாடுகள்ல. பட் ஆனா நம்ம வந்து நல்லவங்களும் கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்க கஷ்டப்படுறாங்க. கடவுள் வந்து தண்டனை கொடுக்குறாரு. கெட்ட காரியம் பண்றவங்க அந்நிய அக்கிரமம் நாயில ரொம்ப கெட்ட இதாயிடுச்சு. ஸோ பட் நல்லவங்க கிறிஸ்தவ பக்தி இருக்கிறவங்க பக்தி தொண்டு இருக்கிறவங்க அவங்களும் கஷ்டப்பட்டு தானே இருக்காங்க பிரபு. எந்த கோவிலுக்கு டெம்பிள் இஸ்கான் கோவில் கூட போக முடியாம கடவுள் மூடிட்டா கோவில் டெம்பிள்ஸ் எல்லாம். பட் இந்த கொரோனா போறதுக்கு என்ன ஒரு வழி பிரபு? அது கொஞ்சம் சொல்ல முடியுமா பிரபு? அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய லீலைகளை புரிஞ்சுக்கிறது முடியாது பிரபு. அதாவது நாளா இப்ப கிளாஸ் எடுப்பேன்னு நினைச்சு கூட பார்த்ததுல, எப்பயும் பிஸியா இருப்பேன். கண்டினியூஸா எனக்கு ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும் பிரபு. இப்ப நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனால, இல்லன்னா நிறைய தடவை என்கிட்ட கேட்டாங்க எடுங்கன்னு. இல்ல நான் முடியாது எஸ்கேப் ஆகி போயிட்டே இருந்தேன். என்ன போல ஆட்களுக்கு வந்து என்ன பண்ணாரு, பகவான் வந்து என்ன ஹோல்டு போட்டு என்னோட பக்தியை கொடுன்னு சொல்லிட்டாரு. இதே போல ஒருத்தருக்கு ஒரு ரீசன் இருக்கும். நான் இதுதான் என்னோட ரீசன் நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு ரீசன் வச்சிருக்கேன். அந்த பரந்தாம எல்லாருக்குள்ளாரையும் பரமாத்மாவும் இருக்காரு. ஆளுக்கு ஒரு ரீசன் வச்சிருக்காரு பிரபு. உங்களுக்கு ஒரு ரீசன் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு ரீசன் இருக்கு. உள்ளார போய் பார்த்தா ரீசன் தெரியும் பிரபு. கரெக்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. நான் சுந்தரி பெங்களூர்ல இருந்து பேசுறேன். நான் இது ஆன்லைன்ல இந்த இதெல்லாம் எழுதிட்டு இருக்கேன், ஸ்லோகம்லாம். நீங்க அப்டேட் பண்ணிக்கங்க. சாப்டர் 8 வரைக்கும் பண்ணிருக்கேன். ஓகே. இன்னும் 9 10 வரலீங்களா? இன்னும் வரல. நான் அப்டேட் பண்ண சொல்லிடுறேன் மாதாஜி. நான் இன்னைக்கே இமிடியேட்டா ஸ்டெப்ஸ் எடுத்து நான் உடனே முடிச்சிடுறேன். ஓகே. அது எத்தனை ஸ்லோகம் வருது டோட்டலா? 16 அத்தியாயம் பண்ணோம். மொத்தம் 18 அத்தியாயம் மாதாஜி. ஏன்னா எல்லா ஸ்லோகமும் எங்களால கொடுக்க முடியல. லிமிட்டடா எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் தான் மாதாஜி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டீடைல்டா வேணும்னா ஒரு ஸ்லோகம் பை ஸ்லோகம் மீனிங் அதுதான் அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். டீடைல்டு இதுக்கு. ஓகே. சோ எத்தனை ஸ்லோகம் வருது டோட்டலா பகவத்கீதால? 700 ஸ்லோகாஸ் மாதாஜி. 700 ஸ்லோகாஸ், 18 சாப்டர்ஸ். 18 சாப்டர்ஸ். ஓகே சார், தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் ஒரு மாதாஜி வந்து கேட்டிருந்தாங்க, டொரண்டோவில் நான் இருக்கேன், கனடாவில் இருக்கேன், எனக்கு மாலை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுடைய அதே போல மஸ்கட்ல இருக்கவங்களும் வந்து கேட்டிருந்தாங்க, மஸ்கட்ல நாங்க இருக்கோம், மாலை கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. நாங்க அந்த மெயில் ஐடி சாட் பாக்ஸ்ல போட்டிருக்கோம், அந்த மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. ஏன்னா மஸ்கட்லயும் வந்து இஸ்கான் டிவோட்டிஸ் இருக்காங்க, உங்களை அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களை இந்த மெயில் ஐடியோட போன் நம்பரோட அனுப்புங்க. அதே போல டொரண்டோவிலேயே டிவோட்டிஸ் இருக்காங்க, அவங்களுடைய போன் நம்பரும் எங்களுக்கு இருக்கு. நீங்க இந்த இமெயில் ஐடிக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க வந்து உங்களை போன்ல கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஹரிபோல். Shall we go for the next question? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. பிரபுஜி, ஓம் தத் சத்னு இன்னைக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்க. இதை எப்பப்ப யூஸ் பண்ணலாம், எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
பகவத்கீதை, நீங்க பகவத்கீதை படிக்கிறீங்கல்ல, ஒரு சாப்டர் ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போது நல்ல காரியம் இது பண்ணாலும் ஓம் தத் சத், சரிங்களா? இது வந்து சொல்லலாம், எந்த நல்ல காரியத்துக்கும் சொல்லலாம். அப்படி இப்ப மார்னிங் நம்ம எந்திரிக்கும் போது கூட நம்ம சொல்லிட்டு மார்னிங் எழுந்திரிக்கும் போது நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோமா, எழுந்திருக்கும் போதே 7 தடவை ஹரி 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 ஹரின்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம். இந்த ஹரிநாமம் தான் உங்களை எல்லா விதமான துன்பங்களும் காலையில ப்ரொடெக்ஷன். உங்க பாடியை சுத்தி என்ன பண்றீங்க, நாராயண கவசம், நாராயண கவசத்தை பாடி ஃபுல்லா நீங்க போடுறீங்க. 7 டைம்ஸ் நீங்க போட்டு என்ன பண்றீங்க, ஃபுல்லா உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிடுவார் பகவான். காலையில ஹரின்ற நாமம். இது வந்து செயல்கள் செய்யும் போது, நல்ல காரியங்கள் செய்யறீங்கல்ல, தானம் கொடுக்கும் போதோ, தவம் பண்ணும் போதோ, இல்ல யாகம் பண்ணும் போதோ, யஜ்ஞம் பண்ணும் போதோ இதை நார்மலா பிரிஸ்கிரைப் பண்றாங்க. அப்புறம் பிரபுஜி இன்னொரு கொஸ்டின், நேத்து நான் கேட்டிருந்தேன் இந்த சொர்க்கவாசல் இது அப்படின்னு. நீங்க அன்னைக்கு அந்த சொர்க்கவாசல்ல இது போனா கிருஷ்ணர் வந்து நம்மள நேரடியா அவரே கூட்டிட்டு போவாரு அப்படின்னு ஒரு இது இருக்கு அப்படின்னு. இப்ப நிறைய பாவம் பண்ணவங்க, இது மத்தவங்களுக்கு துன்புறுத்தினவங்க, அவங்க எல்லாம் அன்னைக்கு அந்த ஒரு நாள் அந்த இதுல போனா போதுங்களா? இல்லம்மா, அது முடியாதுமா. பக்தர்கள், அதான் சொல்றீங்களா, அத போகும்போது என்னன்னா அவங்களுடைய பாவம், ஏன்னா பக்தர்களோட அவங்க வந்து ஒன்னா சங்கமிப்பாங்க. இதுல நிறைய கான்செப்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம முன்னோர்கள் பண்ணிருக்காங்க. நிறைய சாதுக்கள் வருவாங்க, நிறைய பக்தர்கள் வருவாங்க. இந்த பாவம் பண்ணவங்களும் வந்தா கூட, ஏன்னா அவங்களும் பகவானோட குழந்தைங்க தானே, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய பாவங்கள் வந்து அங்க இதுவா என்ன பண்ணும், அவங்களும் ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆவாங்க. உடனே எல்லாம் லிபரேஷன் கிடைக்காது. பக்தர்களுக்கு பகவான் இது பண்ணுவார். இதே போல இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவார், ஸ்பிரிச்சுவலா அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, நம்ம பண்ணக்கூடியது நல்லதா தப்பான்றது. எல்லாருக்குள்ளாரையும் பகவான் இருக்காருல்ல, அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, நம்ம இனிமேட்டு தப்பு பண்ணக்கூடாது. இதனாலதான் நம்மள கோயில் ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உள்ளார போயிட்டு அந்த பக்தர்களோட இருக்கும்போது நமக்கு நல்ல சிந்தனைகள் வரும். பாவங்கள் பண்ணியிருந்தாலும் என்ன இனிமேட்டு பண்ணக்கூடாது, பண்ண பாவங்களுக்கு நம்ம என்ன பிராயச்சித்தம் பண்ணோன்ற அந்த சிந்தனை வரும் அவங்களுக்கு. பக்தர்களுக்கு வந்து அந்த இது கிடையாது, பகவான் வந்து அழைச்சிட்டு போயிடுவார். சரிங்க ஜி. அப்புறம் அந்த ஒரு பிளேஸ் ஒண்ணு சொன்னீங்கல்ல, விருந்தாவன், அப்புறம் இன்னொரு பிளேஸ் நிதிவனம் போங்க. அது வந்து அங்க வந்து சொல்லுங்க. அந்த நிதிவனம் எங்க இருக்குங்க? விருந்தாவனத்துல இருக்கு. விருந்தாவன் அது எந்த ஏரியா? அது மதுரா தெரியுங்களா? ஆமா, மதுரா. உத்தரப்பிரதேசல மதுரா இருக்குல்ல, கண்ணன் ஓடி ஆடி விளையாண்ட இடம் வந்து இந்த விருந்தாவனம். கோகுலம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. விருந்தாவனம், கோகுலம், நந்தகிராமம், இதெல்லாம் விருந்தாவனத்துல வந்து நீங்க வந்து நெட்லயே டைப் பண்ணி பாருங்க, நிதிவனம் டைப் பண்ணி பாருங்க, விருந்தாவனம் டைப் பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து எல்லா டீடைலும் கிடைக்கும். ரொம்ப தேங்க்ஸ் ஜி, நீங்க நல்லா கிளாஸ் எடுத்தீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருந்தது. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குங்கிறதா ஒரே கவலையா இருக்கு. கண்டினியூ பண்ண போறோம்ல மாதாஜி, கவலைப்படாதீங்க. நான் வந்து எப்பயும் வந்து இது பண்றதுல கண்டினியூ பண்ணுவோம். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் எல்லாம் வந்து பகவானுடைய அனுகிரகத்தால நான் உங்களுக்கு என்னால எனக்கு இருக்கிற பகவான், எனக்குள்ளார இருக்க பகவான் மூலமா உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். என்னோட பொண்ணு, பையன், அம்மா 3 பேத்தையுமே ஜூலை 1st பேட்ச்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. ஹரிபோல். எல்லாரும் கிருஷ்ணா கான்சியஸ்ல வரணும். அனைவரும் பரந்தாமனுடைய திருவடிகள் அடையணும். எல்லாம் பரந்தாமனுடைய ஞானம் பெறணும். ஹரிபோல். கண்டிப்பாங்க ஜி, ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் பக்தி விக்ஷாக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், பட் எனக்கு பதில் இன்னும் வரல. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வாட்ஸ்அப்ல குரூப்லயே அனுப்பிருக்கீங்களா மாதாஜி? வாட்ஸ்அப் குரூப்ல ஃபுல்லா அப்ளிகேஷனா ஃபில் பண்ணி அனுப்பிச்சாச்சு கம்ப்ளீட்டா. அது நான் பாத்துறோம். இனிமேட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாதாஜி. ஏன்னு வச்சீங்கன்னா நாங்க வாட்ஸ்அப் குரூப்ல வந்தாச்சு. இண்டிவிஜுவலா வந்து எல்லாருமே அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாரும் மெசேஜ் அனுப்புறீங்க. ஃபியூச்சர்ல இதுக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே இண்டிவிஜுவலாவே நாங்க சால்வ் பண்ணுவோம். அதனால ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், வரலனாலும் கவலைப்பட வேண்டாம். யூ வில் பி இன் தி குரூப். அது என்னவோ நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலமா சாட் மூலமா முடிச்சிடலாம் மாதாஜி. இது வரைக்கும் கரோனாவால ஸ்ரீரங்கத்தை விட்டுட்டு இங்க ரெங்கனாரை விட்டு உட்காந்தேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் உங்களுடைய இந்த இது பிருந்தாவனத்துக்கே எங்களை அழிச்சுன்னு போய் கோபியர்களா மாத்தி கிருஷ்ணாவை நீங்க அட்வைஸ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, சுப்பீரியரா இருக்கு கேட்கறதுக்கு. 18 நாள் ஓடினதே தெரியல. ஹரே கிருஷ்ணா. எனக்கும் மாதாஜி உங்களை போல பக்தர்களோட இருக்கிறதுனாலதான் என்னாலையும் சொல்ல முடியுது. இத்தனை சாதாரணமானவங்களும் சொல்ல முடியாது. 120 பேர் இருக்கீங்க, அதாவது 120 பேருமே பக்தர்கள் தான். நான் என்கிட்ட கேட்டாங்க, அந்த மூலவரை கொண்டு வந்து கிருஷ்ணரா இங்க மாத்தி காமிச்சிட்டீங்க. அங்க கிருஷ்ணர் படுத்துருக்கா, இங்க கிருஷ்ணரா வந்து காமிச்சிட்டீங்க. இப்ப ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சந்தோஷமா இருக்கு. ரெண்டாவது பக்தி விஷாலையும் உங்களை மீட் பண்ணணும்னு ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு வாங்க. நிச்சயம் வர மாதாஜி. ஒரு நாள் கண்டிப்பா, வாரத்துல ஒரு நாள் நான் உண்டு. வாரத்துல நான் நிச்சயமா வர மாதாஜி. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. என்ன என்னைக்குமே விருட்சம் வச்சவால மறக்கவே கூடாது. பழக்கம் வச்சாதான் புதுசுக்குள்ள நுழைய முடியும். சரி மாதாஜி. பகவான் வச்சிருக்காரு மாதாஜி. நான் சும்மா ஒரு கருவி மாதாஜி. எனக்கு நான் அவரோட கையில இருக்கக்கூடிய ஒரு கருவி, அவ்வளவுதான். அந்த கருவி தூண்டினதால்தான் இந்த விளக்கு எரியுது. ஹரிபோல். ஹரிபோல். விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அந்த ரங்கனை மறந்து இந்த கிருஷ்ணன் நினைக்க தோன்றது.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஆமா, இங்க ரங்கநாதன் கிருஷ்ணர் ஒண்ணுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன் ரங்கனும் ஒண்ணுதான். உங்களுக்கு வந்து இப்ப கிருஷ்ண பக்தியை கொடுக்குறாரு அவ்வளவுதான். திரும்ப ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா உங்களுக்கு அதே ஸ்ரீ ரங்கநாதன் கிருஷ்ணா காட்சி கொடுக்க போறாரு. ஆமா, அவர்தான் ஓடி வந்து படுத்துட்டாரு. இப்பயும் இந்த யசோதா கட்டின அந்த தாம்பு இது அவருக்கு இருக்கு. ஆமா ஆமா, ரங்கநாதர் போய் பாத்தீங்கன்னா அங்க இருக்கு மூலவர்கிட்ட. அவர் கட்டின அந்த பயப்படாம இருக்கணுங்கிறதுக்கு அந்த இதெல்லாம் கட்டின அந்த பிசாசு பேய் பூதம் எல்லாம் அதுக்கோசரம் கட்டின அந்த தாயத்தெல்லாம் இருக்கு. மானு தாயத்து இதெல்லாம் அவர் கழுத்துல இருக்கு. இருக்குங்களா மாதா? நான் பார்த்தது இல்ல மாதாஜி. நீங்க ரொம்ப நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க. ஆமா, ரொம்ப அவசியம் பாருங்க. அப்புறம் எல்லா பெருமாளுக்கும் கையில சங்கு சக்கரம் இருக்கு, இவருக்கு சங்கு சக்கரம் கிடையாது. ஏன்னா ஹஸ்தத்துல சங்கு சக்கரத்தை வச்சுருக்காரு. அவருடைய ஹஸ்தம் தான் சக்கரம். இந்த பின்னாடி இப்படி வச்சிருக்கிற ஹஸ்தம் வந்து அதுல சக்கரம் இருக்கு. சரி சரி மாதாஜி. அதே மாதிரி திருவள்ளிக்கணி பார்த்தசாரதி எல்லாரும் தாமரை படத்துல இருப்பா. பார்த்தசாரதி பெருமாள் மட்டும் சேஷப்படத்துல இருப்பார். புரியல மாதாஜி. இது அது வந்து எல்லா பெருமாளும் வந்து தாமரை பூ பீடத்துல தான் இருப்பார். பங்கஜ பீடம் சொல்லுவா. ஆனா திருவள்ளிக்கணில பார்த்தசாரதி பெருமாளை போய் கிட்ட பாருங்க, பார்த்தேன்னா சக்கரம் இருக்காது, ஆனா சங்கு இருக்கும். பட் கீழே வந்து என்ன ஸ்பெஷாலிட்டின்னா 5 தளம் நாகத்து மேல அவர் நிப்பார். தாமரை பீடம் நோ. ஓகே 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 மாதாஜி. நல்ல அருமையான சொல்லிருக்கீங்க. அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். போயிருக்கோம். அந்த அளவுக்கு இவ்வளவு உன்னிப்பா பார்த்தது இல்ல மாதாஜி. நல்ல ஞானத்தை கொடுத்தீங்க. கட்டாயம் பாருங்க, கட்டாயம் பாருங்க. பாக்குறோம் மாதாஜி. சேஷபீடம் அவர் வந்து சேஷபீடத்துல நிப்பார். சேஷம் தான் கீழே வந்து தாமரை பூவா இருக்கும். சரி. 5 நாகம் அந்த வால் முதற்கொண்டு அப்படி சுத்தி தெரியும். சரி மாதாஜி. சரி, கம்ப்ளீட்டா தெரியும். சேவிக்கிறோம் மாதாஜி. ரொம்ப ரொம்ப சத்சங்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. Hare Krishna. Please mute yourself and ask the question. Hello. Hare Krishna. சொல்லுங்க. Hare Krishna. கேக்குதா? கேக்குது மாதாஜி, சொல்லுங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்றதுக்காக தான் இந்த ஃபோன் கால். சொல்லுங்க. நானும் எங்க ஹஸ்பண்டும் இத கேட்டுட்டு இருக்கோம் 17 நாளா. நீங்க ரொம்பவே அருமையா சொல்றேன். இந்த 700 ஸ்லோகத்தை எப்படி இந்த 18 நாளுக்குள்ள அவ்வளவு அழகா கண்டென்ஸ் பண்ணி சொல்ல முடியுங்கிறத ஒரு ஆச்சரியம் தான். அத ஹலோ சொல்லுங்க மாதாஜி. பரந்தாமனுடைய அருள் மாதாஜி. எனக்கு அந்த கண்ணனுடைய ஒரு அருள். நான் வந்து சும்மா ஒரு கருவி மாதாஜி. என் மூலம் என்ன ஒரு கருவியா யூஸ் பண்றத தவிர எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது மாதாஜி. அது வந்து எங்களுக்கு வந்து கிருஷ்ணர் உங்கள் மூலமா கொடுத்திருக்காரு. அதுக்கு எங்களோட நன்றியை தெரிவிக்கிறதுக்காக தான் இது. ரொம்ப அருமையா இருந்தது. இந்த லாக்டவுன் பீரியட்ல நீங்க சொன்ன மாதிரி பரமாத்மா வேற மாதிரி எல்லாருக்கும் இது போய் சேரணுங்கிற மாதிரி ஒரு அவர் எண்ணம் போல இருக்கு. அதனால எல்லாருக்கும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடிஞ்சது. அது சின்ன குழந்தையில இருந்து நாங்க சுப்பிரமணியன் அவர் கேட்கிறோம். அந்த குழந்தை எவ்வளவு அழகா ஆர்வமா சொல்றாருனாக்கா அதுக்கு வந்து உங்களுடைய விளக்கம் தான் காரணம். அவ்வளவு அழகா புரியும்படியா, ஒரு சின்ன குழந்தைக்கும் புரியும்படியா சொல்லணும்னாக்கா அது ரொம்பவே எங்களுக்கு அது ஒரு ஆச்சரியமான ஒரு இது. ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. நன்றி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா. அதுல வந்தது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த பகவத்கீதை உங்களுக்கு வந்து என்ன மாற்றங்களை கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இந்த இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். பல பேருக்கு பல விதமான மாற்றங்களை கொடுத்துருக்கு. அதனால வந்து உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, இந்த பகவத்கீதையினால என்ன மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அதுல அனுப்புங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். இன்னும் மேல மேல குரூப்ஸ் வந்து இது பண்றது இருக்கும். மேல எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். உங்களுடைய ஃபீட்பேக் வேணும். அதுல இமெயில் ஐடியில அனுப்பும். உங்களுக்கு உண்டான மாற்றம் என்னன்றதை தயவு செய்து தெரிவிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. நீங்க சொன்னீங்களே அது சூதாட்டம்னா அதனால நம்ம பாவம் வந்து நம்ம பாவப்படுவோம்னு. இந்த ஸ்டாக் மார்க்கெட் எல்லாம் பண்றாங்களே கவர்மெண்ட் சைட்ல இருந்து, அதாவது கம்மியான விலைக்கு இருக்கும் போது வாங்குறது, அதிகமான விலைக்கு இருக்கும் போது விற்கிறது, அது சூதாட்டமா? அதனால நம்மளுக்கு பாவம் சேருமா? நிச்சயமா மாதாஜி. அதாவது வந்து மக்கள் செய்யக்கூடிய பாவம் அரசனுக்கு போய் சேரும்னு சொல்லுவாங்க. அதே போல அரசன் செய்யக்கூடிய பாவமும் மக்களுக்கு போய் சேரும். இன்றைய சமுதாயம் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து அரசாட்சி முறை செய்து காப்பாற்றும்
மன்னவனை மக்களுள் இறையென்று வைக்கப்படும் சொல்லிட்டு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இறைவனுக்கு ஈக்குவலண்டா வந்து நம்ம வந்து அரசர்களை வந்து வச்சிருந்தோம், முறை செய்து காப்பாற்றும் மன்னவனை. இது நாளும் பண்ணக்கூடாது மாதாஜி. இது வந்து இட்ஸ் கேம்பிளிங் ஒன்லி. அதாவது என்னன்னா மக்கள் வந்து ரொம்ப துன்பத்துக்கு உண்டாயிருந்த இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜா வந்து களிக்கு இடம் கொடுத்திருந்தார். அவர்கிட்ட போய் களி வந்து இடம் கேட்கும் போது என்ன பண்றாரு, இந்த 4 இடத்த கொடுத்திருந்தார். 5வது ஒரு இடம் கேட்கும்போது கோல்டுலயும் போய் உட்காந்துட்டாரு. 5வது இடம் வந்து அளவுக்கு அதிகமா எங்க கோல்டு இருக்கு அங்கேயும் போய் உட்காந்துட்டாரு. இது வந்து களி இருக்கக்கூடிய, அதனாலதான் மக்கள் வந்து ஆனந்தம் இல்லாம இருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருந்தாங்க மாதாஜி. ஒரு மாடு இருக்கும், பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சோண்டு நிலம் இருக்கும், அந்த வீட்டு திண்ணையில ஆனந்தமா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஏசி இருக்கு, காரு இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனந்தம் இல்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. நன்றி பிரபுஜி, ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த பவர் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து பிரபு நாமனிஷ்டாய் பிரபு, இந்த டெம்பிள் பிரசிடென்ட் இருக்காருங்கல்ல, இந்த டெம்பிள் பிரசிடென்ட் பேர் வந்து நாமனிஷ்டாய் பிரபு. அவர் தான் வந்து இந்த பவர் பாயிண்ட் எல்லாம் ரெடி பண்ணி இங்கிலீஷ்ல பண்ணி கொடுத்தாரு. நாங்க அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டோம். அதனால அவருடைய கைகள்ல நாங்க ஒரு கருவியா தான் இருந்து செயல்பட்டோம். அவருடைய வழிகாட்டுதலின் கீழே, அதே போல வந்து பல மாதாஜிக்கள் பிரபுக்களுடைய வழிகாட்டுதல் தான் இது பண்ணோம். பரந்தாமனோட கையில ஒரு கருவியா இருக்கும், நாமனிஷ்டாய் பிரபு கையில ஒரு கருவியா இருந்தா இந்த இதை நடத்திட்டு இருக்கும். ஹரிபோல். நெக்ஸ்ட் கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா ஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் ரமேஷ் சவுதில இருந்து பேசுறேன். சொல்லுங்க. முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும் ஜி. நான் ஃபர்ஸ்ட் வந்து எதுக்காக இந்த எனக்கு டவுட்காக நான் கால் பண்ணல. ஆரம்பத்துல எல்லாம் நான் வந்து கடவுளை தொழுகிறவன் தான். பட் என்ன ஒரு டெஸ்டினேஷன் இல்லாம, அதாவது எதுக்காக கும்பிடுறோன்றது தெரியாம கும்பிட்டுட்டு இருந்தோம். இந்த லாக்டவுன் பீரியட்ல உங்களோட கிளாஸ் அட்டன் பண்ணனால இப்ப எதுக்காக கடவுளை கும்பிடுறோன்ற ஒரு டெஸ்டினேஷன் கிடைச்சிச்சு, முத்திக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி ஜி. அப்புறம் இந்த கொரோனானால யார் யாருக்கோ கஷ்டப்படுறாங்க, ஏன் அவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாரு. ஆனா கொரோனா வந்ததுனால என்ன மாதிரி இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் நிறைய பேருக்கு கொஞ்சம் நீங்க ஒரு கண்ணை திறந்து விட்டுருக்கீங்க. திரும்ப ஒரு இன்சிடென்ட்ஸ் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப சவுதியில வந்து பாத்தீங்கன்னா கொரோனா வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஈவன் எங்க அபார்ட்மெண்ட் பக்கத்துல எல்லாருக்குமே கொரோனா. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எங்க க்ளோஸ் கான்டாக்ட் எல்லாருக்குமே கொரோனா. நானும் போய் செக் பண்ணேன். பட் எனக்கு மட்டும் கடவுள் அருளால நெகட்டிவா இருந்துச்சு. இதனால என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, கடவுள் நீங்க சொல்றது கரெக்ட், 100% கரெக்ட். எந்த கர்மா யாருக்கு இருக்கோ அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா இப்ப எல்லாமே இந்த WHO வந்துட்டு சொல்றது கூட க்ளோஸ் கான்டாக்ட் இருக்கவங்களுக்கு கட்டாயமா கொரோனா வரும்னு சொல்றாங்க. ஈவன் நாங்க எல்லாருமே சேர்ந்து சமைச்சு சாப்பிடுறோம், எனக்கு மட்டும் வரல. அது கடவுளோட அருளால தான். அதனால கொரோனா வந்துட்டு யாரும் வந்து பயப்பட வேண்டிய தேவையும் இல்லைன்ற உங்க மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப எங்க கூட இருக்கவங்க எல்லாருமே 14 days குவாரண்டைன் போயிட்டு வந்துட்டாங்க. ஈவன் எபோவ் 40 இருக்காங்க, 30 கீழே இருக்காங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. இது உங்க மூலமா நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதே திடமான பக்தியோட இருங்க. பரந்தாம யோகக்ஷேமம், உங்களுடைய யோகக்ஷேமங்கள் அனைத்தையும் பரந்தாமம் பாத்துக்கோம். நீங்க நிச்சயமா உங்களை பாதுகாப்பா. Thank you ji. Thank you. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Next question. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. இப்போ ஒருத்தரோட எச்சல் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க சொன்ன இல்லையா? ஆமா மாதாஜி. எங்க கலாச்சாரத்துல ஹஸ்பண்ட் சாப்பிட்டு அவர் தட்டுல வந்து ஒய்ஃப் சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க மாதாஜி. அதாவது வந்து கல்யாணம் பண்ணும்போதே நமக்கு வந்து பால் பழம் கொடுப்பாங்க. இது வந்து கணவன் மனைவிக்கு மட்டும்தான் மாதாஜி. இதை நல்ல வேலை ஞாபகப்படுத்தினீங்க. கணவன் மனைவி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வேற வேற இடத்துல இருந்து வரும், வேற வேற கர்மாக்களோட வரும். அந்த 2 கர்மாக்களையும் அப்பயே டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க ஈக்குவலா. அதாவது வந்து கணவன் சாப்பிட்ட பாலையும் மனைவி சாப்பிட்ட பழத்தையும் வந்து என்ன பண்ணும், இது வந்து நம்மளுடைய இதுல வச்சிருப்பாங்க, நம்மளுடைய சாஸ்திரத்துல இருக்கு இது சொல்லப்பட்டு. என்னன்னா கர்மா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க அப்பவே. என்னன்னா 2 பேருமே சமபங்கா இருந்து இந்த கர்மத்தை தீர்த்துக்கிட்டு பகவானை வந்து அடையும். கணவன் மனைவிக்கு மட்டும் இது நம்மளுடைய சாஸ்திரம் விலக்களிக்கப்பட்டிருக்கு மாதாஜி. இதை நான் சொல்ல மறந்துட்டேன், நல்ல வேலை ஞாபகப்படுத்தினீங்க. ஓகே. ஏன்னா ரெகுலரா நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு திடீர்னு இப்படி சொன்ன உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. இல்ல மாதாஜி, நீங்க கரெக்ட்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கணவன் மனைவிக்கு உள்ளார வந்து அது இருக்கலாம் மாதாஜி, சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா 2 பேரும் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால 2 பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம். 2 பேரும் ஈக்குவலா கர்மாவை ஷேர் பண்ணிக்கணும்ன்றதுக்காக இது நம்ம திருமணத்திலே சடங்கா வச்சிருக்கோம். இந்த இது தவறு கிடையாது மாதாஜி. இருந்தாலும் 2 பேரும் பிரசாதத்தை ஷேர் பண்ணிக்கோங்க மாதாஜி. அதுதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். ரெகுலரா சாப்பிடுறதே பிரசாதம் தானே. நான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் தான். அவ்வளவுதான். அப்ப ஓகே மாதாஜி. கர்மா நோ கர்மா. நீங்க வந்து அகர்மாவில இருக்கீங்க, பகவான் கிட்ட டைரக்ட் தான். ஹரிபோல். அதான் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் தானே. அவர் கொடுக்காம நமக்கு கிடைக்கிறது. ஓகே மாதாஜி. ஹரிபோல். இன்னொரு क्वेश्चन. இப்போ மதுரமலாம் சொல்லிட்டு ஓம் தத்
சத்துன்னு சொல்றது எதுக்குன்னா பெரியவா சொல்லியிருக்கிறது தத்துன்னு சொன்னா நம்ம ஏதாவது தவறுதலா ஏதாவது உச்சரிப்பு வந்திருந்தா கூட தத்துன்னு சொன்னா அதெல்லாம் ஒண்ணு சரியாயிடும், பகவான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கா. நீங்க வேற ஏதோ மீனிங் கரெக்டா தான் சொல்லிருக்கீங்க. ஏன்னா அதுக்கு தான் நான் எப்பயுமே சொல்றேன், எது செஞ்சாலும் பகவானுக்காக. ஏன்னா நம்ம பெர்ஃபெக்ட் ஹியூமன் பீயிங்ஸ் கிடையாது, பெர்ஃபெக்ட் கிடையாது. எப்படி நம்மளே அறியாம தவறுகள் செய்யும். அந்த பகவானுக்காக செய்யும் போது என்ன பண்ணுவார், அவரு ரெக்டிஃபை பண்ணுவார். அதுக்காக தான் இந்த மந்திரம் நீங்க கரெக்டா சொன்னீங்க. ஓம் தத் சத். ஓம்ன்றது பாத்தீங்கன்னா வந்து விஷ்ணுவை கூப்பிடுறோம். அப்புறம் தத்துன்னு பாத்தீங்கன்னா வந்து என்னன்னா வந்து டிட்டாச்மெண்ட். அதுல நான் செய்யக்கூடிய வேலை எனக்காக செய்யல கிருஷ்ணா, உனக்காக செய்யறேன், அந்த பரந்தாமன் பூர்ண உண்மைக்காக செய்யறன்ற போது என்னன்னா அதுல இருக்கக்கூடிய மாசு மறுக்களை பகவான் பார்த்து நீக்கிறார். என் பெரியவா அது மாதிரிதான் சொல்லி கொடுத்துருந்தா. சரி, அதையும் சந்தேகம் கேட்டுக்கலான்னு. அப்புறம் 25 கொஸ்டின் நாளைக்கு கேட்பேன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் குவிஸ் ஃபார்ம் தானா இல்ல எப்படி? அது வந்து நாளைக்கு தான் மாதாஜி தெரியும். நான் உங்களுக்கு வந்து இப்ப டென்டேட்டிவா கொஸ்டின்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன், ஓரளவுக்கு எல்லா கொஸ்டின்ஸும் சொல்லிட்டேன். அது தகுந்தப்பல ஒன்னும் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு. ஓப்பன் கொஸ்டின் தான் மாதாஜி, நீங்க நெட்லயே பார்த்து டைப் பண்ணி கூட நீங்க அது பண்ணிக்கலாம். எங்களோட நோட்ஸ் இருக்கு, அதெல்லாம் வச்சு நீங்க தாராளமா. இது வரைக்கும் கொடுத்ததெல்லாம் 6 கொஸ்டின் 6 ஆன்சர் கொடுத்து அதுல 1 டிக் பண்ற மாதிரி கொடுத்துருக்கு. நான் இன்னும் எதுவுமே பண்ணல, இனிமேதான் பண்ணணும். ஒரு கொஸ்டின் கொடுத்தா 6 ஆன்சர் இருக்கும், அதுல வந்து 1 டிக் பண்ணுவோம். இப்ப நீங்க கொடுத்துருக்குன்றீங்கல்ல ரெகுலரா, அது மாதிரி. இப்ப இந்த 25 கொஸ்டின் கேட்பேன்னு சொல்றேன் இல்லையா, அது எந்த மாதிரி கேட்பேன்னு கேட்பேன். அது இது வரைக்கும் வந்து எங்களுக்கு என்னன்னா வந்து ஆப்ஷன்ஸ் தான் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. இன்னும் வந்து அது வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் டென்டேட்டிவா என்ன கேட்பாங்கன்றத சொல்லியிருக்கேன். அதாவது வந்து மேக்ஸிமம் ஆப்ஷன்ஸா தான் இருக்கும். ஆப்ஷன்ஸ் எல்லாம் நீங்க கவலைப்பட வேணாம், எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான் மாதாஜி. நீங்க எல்லாமே அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. 100% எல்லாருமே 100 out of 100 எடுப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்னுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ் அதாவது டிவோட்டிஸ் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஓகே. அப்புறம் இன்னொரு பிரார்த்தனை. இந்த ரிலேஷன் ஒரு பிள்ளைக்கு 23 வயசு தான் ஆறுது, கொரோனா அட்டாக் ஆயிடுச்சு. அந்த பிள்ளை நல்லபடியா பழச்சு வந்து அந்த பிள்ளை வந்து சம்பாரிச்சாதான் அவ ஃபேமிலிக்கே சாப்பாடு. வெளியில போக வேண்டிய கட்டாயம், அதனால போயிட்டு வந்துட்டு எப்படியே பகவான் வந்து அதை கொடுத்த மாதிரியே சரி பண்ணி அவ நல்ல நிலவுக்கு வருது. எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணணும் கிருஷ்ணா கான்செப்ட். அது ஒரு நிச்சயமா பண்ணிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. முந்தா நாள் பேசும்போது கூட சொன்னா, பரவாயில்ல 4 வீடு தள்ளி இருக்கா அந்த ஈரமணின்றவர், அவர்லாம் நல்ல ஸ்லோகம் எல்லாம் சொல்லி இப்படி பண்ணணும்னு சொன்னா, பாவம் அவருக்கு வந்துருக்குன்னா. அப்பதான் நினைச்சிருந்தேன், பரவாயில்ல நம்ம ஃபேமிலி அளவுல எல்லாம் நல்லா இருக்கு, அவள இருக்க வரலன்னு நினைச்சு மூடல. காத்தாலும் நினைச்சிருக்கேன், சாயந்தரம் இப்படி ஒரு நியூஸ் வந்துருக்கு. 1 வாரம் ஆகுது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கு அந்த பிள்ளை. சரி, இந்த கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறதுனால இது ஒரு கூட்டு பிரார்த்தனை, அதையும் உங்க பக்கத்துல சமர்ப்பிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன். இது மேல கிருஷ்ணர் பார்த்துக்கிட்டு எல்லாருமே ஒரு தடவை, எல்லாருமே அதுல கேட்டுட்டு இருக்கு, எல்லாருமே ஒரு தடவை என் கூட சேர்ந்து சொல்லுங்க. 3 டைம்ஸ் சொல்லுங்க. 3 டைம்ஸ் எல்லாருமே சொல்லணும். இப்ப பார்ட்டிசிபென்ட்ஸ் ஒரு 51 பேர் இருக்கீங்க. பிரார்த்தனைக்கு வந்து வலிமை உண்டு. நான் திரும்ப சொல்லும் போது நீங்களும் அப்படியே ஒரு 3 தடவை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. மாதாஜி வருத்தப்பட வேணாம், பரந்தாமன் நல்லபடியா பாத்துக்குவார், யோகக்ஷேமங்களை பாதுகாப்பார். ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. லோகா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. நிதிவனம் பத்தி சொன்னீங்க, பிருந்தாவன்ல இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? மாயாப்பூர்னு சொன்னீங்க, அது எங்க இருக்கு? மாயாப்பூர் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. வெஸ்ட் பெங்கால் கல்கட்டா இருக்குல்ல, கல்கட்டால இருந்து ஒரு 3 hours ஜேர்னி மாதாஜி. 3 hours ஜேர்னி. அது வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் இஸ்கானுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கதான் இருக்கு. சைத்தன்ய மகாபிரபுனுடைய பிறப்பிடம் நவதீப்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதுவும் அந்த இடத்துல தான் இருக்கு மாதாஜி. ஓ, அவரோட பிறப்பிடம் அங்க இஸ்கான் இருக்கு. ஆமா, அங்கே அந்த மாயா அந்த ஏரியாவுல இருக்கு, நவதீப்ன்ற ஏரியாவுல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி, சௌக்கியமா இருக்கீங்களா? நீங்க பெங்களூர்ல இருக்கீங்களா பெங்களூர்ல இருக்கீங்களா பிரபுஜி? பெங்களூர் பிரபு. பெங்களூரா? ஏன்னா பெங்களூருக்கு நான் அடிக்கடி வருவேன், அதுக்காக தான் கேட்டேன். இல்ல பிரபு, பெங்களூர். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. இப்போ நீங்க வந்து இந்த கிளாஸ் இருந்தது நாளையோட முடியுது.
அடுத்த செஷன் இந்த எடுக்கும்போது நீங்க எடுப்பீங்களா தமிழ்ல இல்ல வேற யாராவது எடுப்பாங்களா? மாதாஜி ஆட்களை பொறுத்து, அதாவது என்னன்னா டீடைல்டு ஸ்டடி ஆஃப் அதாவது பகவத்கீதை ஸ்லோகம் பை ஸ்லோகம் வேர்ட் பை வேர்ட் மீனிங் வந்து நான் தான் எடுப்பேன் மாதாஜி. அது வந்து அது கூட வந்து என்ன பண்ணுவோம், நான் வந்து ஒரு நாளைக்கு நிறைய கதைகள் சொல்லுவேன். அதாவது வந்து ஸ்ரீமத் பாகவதம், ஜெகநாதருடைய கதைகள் எல்லாமே வந்து பகவத்கீதை டீடைல்டு ஸ்டடி நான் தான் எடுப்பேன் மாதாஜி. டீடைல்டு ஸ்டடி ஃபுல்லா 700 ஸ்லோகங்களும் வந்து நான் எடுக்கிறேன் மாதாஜி. இதுதான் நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். மற்றபடி வந்து அதுல அந்த உபநிஷத்துக்கள் அதே போல அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணிருக்காங்க, இந்த மாடியூல்ஸ் போல ஸ்ட்ரக்சர் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வந்து என்னன்னா நிறைய இருக்காங்க சரிங்களா. இப்ப கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஒரு 110 120 பேர்கிட்ட வந்திருக்காங்க. 700 ஸ்லோகங்களையும் அந்த 110 பேர் 20 பேருக்கு நானே தான் சொல்லி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அவங்க கிட்ட நான் தான் அதுதான் இது பண்ணிருக்கேன். ஏன்னா எல்லாரும் ஆசையா இருக்காங்க அதை கேட்கறதுக்கு சொல்லிட்டு. மத்தபடி வந்து இந்த மாடியூல்ஸா கொடுப்பாங்க, எல்லாருக்கும் போய் சேரணும்ல. அந்த இப்போ ஒரு கிளாஸ் இருக்குன்னா ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 25 30 அதே போல இது பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா வேற ஒருத்தவங்களை இது அப்பயும் நான் கூட தான் இருப்பேன் மாதாஜி. உங்களை தனியா விட்டுட மாட்டேன். அந்த கிளாஸ்லயும் நான் உட்கார்ந்துருப்பேன். அவங்க எடுக்கும்போது நான் அவங்க கூட இருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்ததுன்னா நான் கிளியர் பண்ணுவேன் மாதாஜி. நான் வந்து அப்படியே விட்டுட்டு போறது கிடையாது. அவங்க என்ன நம்பி எல்லாருமே கிருஷ்ணரை நம்பி வந்திருக்கீங்க, அதனால வந்து நான் கூடவே இருப்பேன் மாதாஜி. 700 ஸ்லோகாஸ் நான் இருந்து எடுத்து கொடுப்பேன். பகவானுடைய அருளால என்னால முடிந்த அளவுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். மத்தபடி அவங்க இந்த மாடியூல்ஸ் போடுறாங்க பாத்தீங்களா, இல்ல இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அதுல எல்லாமே பாகவதம் அதெல்லாம் எங்களுக்கு கொடுப்பீங்களா? எப்படி அந்த ஸ்டடி மாதாஜி எல்லாமே கொடுப்போம், எல்லா மெட்டீரியல்ஸும் கொடுப்போம். அது படிச்சு அதுல டெஸ்ட் உண்டா இல்ல எப்படி? அதுக்கு சர்டிபிகேட் உண்டா இல்ல எப்படி? அது ஒன்னும் டிசைட் பண்ணல மாதாஜி. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா நாங்க லான்ச் பண்றோம். இந்த இது வந்து இந்த கொரோனா பீரியட்ன்றதுனால வந்து இதை லான்ச் பண்றோம். கொஞ்சமா ஆக்சுவலா வந்து டெஸ்ட்ன்றது டெய்லி கேள்வி கேட்போம் மாதாஜி. அந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கும் கேள்வி கேட்போம். நீங்க வந்து இப்ப அன்மியூட் பண்ணிட்டு பதில் சொல்லலாம். क्वेश्चन அண்ட் ஆன்சர் போல இது வரைக்கும் டிசைட் பண்ணல மாதாஜி. ஓகே. அடுத்ததுக்கு ஜி, இப்ப வந்து இப்போ நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க, இப்ப நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. அப்ப எங்களுக்கு ஒருத்தருக்கு தெரியவே தெரியாது யார் யாருன்றதெல்லாம். சோ அப்ப அந்தபோது இப்ப இந்த ஒரு இதும்போது இது எப்படி இந்த பூர்வ ஜென்மத்துல ஏதாவது எங்கேயாவது ஒரு ஜென்மத்துல அந்த தொடர்பு இருந்திருக்குமா? இப்ப இந்த கிளாஸ்ல இவ்வளவு பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க. சோ அது ஏதாவது ஒரு ஜென்மத்துல அந்த தொடர்பு இருக்கிறதுனால இப்ப மறுபடியும் அந்த ஒரே இதுல ஃபேமிலி ஆட்டம் சேர்ந்து இந்த இதை அட்டென்ட் பண்ற மாதிரியா எப்படி? அது கரெக்ட், நல்ல கேள்வி கேட்டீங்க. எல்லாத்துக்குமே காரணம் இல்லாமல் காரியம் இல்லை மாதாஜி. எல்லாமே பூர்வ ஜென்ம தொடர்பு மாதாஜி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறனாலும் அது ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பு. இன்னைக்கு நீங்க நான் சொல்றதை கேட்கறீங்கனாலும் அது பூர்வ ஜென்ம தொடர்பு. இத்தனை பேர் அட்டன் பண்றாங்கனாலும் பூர்வ ஜென்ம தொடர்பு மாதாஜி. அதாவது இதுக்கு நான் ஒரு சின்னதா ஒரு கதை ஒண்ணு சொல்லி நான் உங்களுக்கு இந்த பூர்வ ஜென்மத்தோட நீங்க கேட்டதுனால இது வந்து ஆழப்பதியும் எல்லாருக்குன்றதுக்காக இந்த கதையை சொல்லிக்கிறேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வேதங்கள்ல வந்து என்னன்னா ஒரு சில இடங்கள்ல சூரியன் தான் பெரியவன் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல இந்திரன் தான் வந்து தலைவன்ற போல சொல்லியிருப்பாங்க. இப்ப வந்து என்னன்னா பார்த்தா தேவர்களுக்குள்ளாரி அவங்களுக்குள்ளாரி இந்த கான்ட்ரடிக்ஷன் வரும். அந்த கான்ட்ரடிக்ஷன் வந்து என்னாச்சுன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆகுனா வந்து காம்படிஷனா வரும். காம்படிஷனா வந்து வந்தவொடனே என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அடுத்த இதுல என்னன்னு வருவாங்க பாத்தீங்கன்னா வாலியாவும் சுக்ரீவனாவும் வருவாங்க. வாலியாவும் சுக்ரீவனும் சகோதரர்களா வருவாங்க. இப்ப சகோதரர்களுக்குள்ளார என்ன ஆகும் பாத்தீங்கன்னா வந்து அந்த காம்படிஷன் என்ன ஆகும் பாத்தீங்கன்னா எனிமிட்டியா வந்து மாறும். எனிமிட்டி அவங்க 2 பேருக்குள்ளார மாறும். இது என்னன்னா யாரு, தேவேந்திர மற்றும் வந்து சூரியனுடைய அம்சமா தான் 2 பேர் வருவாங்க. அது அந்த எனிமிட்டி மாறினது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா வந்து என்னன்னா அடுத்த பிறகுல என்ன கர்ணன் அர்ஜுனனா வந்து வருவாங்க. இவங்களும் யாரும் பாத்தீங்கன்னா சூரியபுத்திரன் இந்திரனுடைய புத்திரன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எங்க ஆரம்பிக்குது, வந்து காம்படிஷன்ல ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து எனிமிட்டில முடியுது. அப்புறம் பின்னால வந்து அவங்களுக்குள்ளார வந்து ரொம்ப பகைமை வளர்ந்து போகுது. இது வந்து ஒரு எதுக்கு சொன்னா பூர்வ ஜென்ம தொடர்புக்கு சொல்றேன். இந்த ஆன்மீக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா போன ஜென்மத்துல வந்து எல்லாம் ஒன்னா கூடி இருந்திருப்போம். ஆண்டாள் சொல்லுவாங்க கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாயின்னு சொல்லிட்டு. நம்ம போன ஜென்மத்துல எல்லாருமே பக்தர்களா இருந்திருப்போம், விருந்தாவனத்துல இருந்திருப்போம், எல்லாமே ஒன்னா கூடி கண்ணன் கூட வந்து இருந்திருக்கலாம். நமக்கு தெரியாது பகவானோட இது பக்தியை வளர்த்திருந்திருக்கலாம். இப்ப இது மூலமா நம்ம எல்லாம் பூர்வ ஜென்ம தொடர்பு தான் மாத்தாச்சு, வேற எதுவும் இல்ல மாத்தாச்சு. இப்ப அடுத்து ஒரு இது இப்ப அந்த மாதிரி வந்து இப்ப ஓகே எல்லாமே பூர்வ ஜென்மத்தோட அந்த இது பந்தம் இருக்கிறதுனால அது வருதுன்றது. அப்ப இப்ப வந்து நம்மளுக்கு அப்பா அம்மா வந்து அதே மாதிரியா, அப்புறம் இப்ப ஹஸ்பண்ட் இதுன்னும் போது அதுவும் வந்து நல்ல அருமையான கேள்வி எப்படி? அது ஹஸ்பண்ட் வந்து அவங்களே தான் இருப்பாங்களா இல்ல மாறுமா? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது பாத்தீங்கன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா நீங்க 2 பேரும் எதிரியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் யாருமே வந்து எதிர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதிரிகளா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க 2 பேரும் ஒரே வீட்டுக்குள்ளார போட்டு குழந்தைங்க, அதாவது நீங்க வீட்டுக்குள்ளார பாக்கலாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரொம்ப அந்யூன்யமா இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சரி போன பிறவில ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா பகவானோட இது வந்து என்ன கர்மத்தை தீக்கிறதுக்காக வந்து இது பண்ணிப்பான். சோ ஆல்வேஸ் செட் ஆஃப் ஆத்மாஸ் கம் டவுன், ஆல்வேஸ் செட் ஆஃப் ஆத்மாஸ். சரிங்களா? போன பிறவில வந்து அவங்க வந்து உங்களுக்கு தகப்பனா இருக்கலாம், இந்த பிறவில தாயா வரலாம், நண்பர்களா வரலாம், மாறி மாறி வரலாம். நம்மளுடைய கர்மத்தை கழிக்கிறதுக்காக என்னன்னா அந்த சேம் செட் ஆஃப் ஆத்மாஸ் தான் கீழே வரும் மாதாஜி. அதனால போன பிறவில தாயா இருந்தவங்க இந்த பிறவில தகப்பனா வரலாம் உங்களுக்கு மாறி. ஆனா பாத்தீங்கன்னா எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ரிலேட் ஆகிதான் இருக்கும்.
ஹஸ்பண்டும் அதே மாதிரி தானே? எல்லாமே மாதாஜி, எல்லாமே. அதாவது நம்மளுடைய கர்ம வினைகள் தான் மாதாஜி. ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாமே அதுதான். போன பிறவில நீங்க செய்த பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம் தான். இப்ப நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் நம்மள சுத்தி எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா போன பிறவில நம்ம எப்படி இருந்தோன்றது வந்து தெரியும். நம்ம அதனாலதான் சொல்றேன், அடுத்த பிறவி வேணா தயவு செய்து எல்லாம் கிருஷ்ணா கான்சியஸுக்கு வாங்க. வந்து கணவனும் மனைவி அனைத்து குழந்தைங்க எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ் வந்து எல்லாரும் வைகுந்தத்தை போய் திரும்ப பிறப்பிடக்கூடாது. புனரப்பி ஜனனம் வேண்டாம். ஏன்னா வந்து அடுத்தடுத்த பிறவில இப்ப கணவரா இருக்கவர் அடுத்தது நண்பரா வந்து இது பண்ணலாம். இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. உண்மை தெரியாதனால மக்கள் என்ன பண்ண டைவர்ஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்மளோட சாஸ்திரம் வந்து டைவர்ஸ் இது பண்ணலாம். டைவர்ஸ் பண்ணா என்ன, திரும்ப அடுத்த பிறவில அதே மனைவி தான் நம்மளுடைய சாஸ்திரம். அதுக்கு இந்த பிறவில இந்த மனைவியோட இருந்து கர்மத்தை கழிச்சுட்டு பகவானை போய் அடையிறது வந்து சிறந்தது மாதாஜி. அப்ப சில பேர்லாம் ஒருத்தரே வந்து 3 வாட்டி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, 4 வாட்டி பண்ணிக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி இது டைவர்ஸ் பண்ணிட்டு அந்த இது அதே மாதாஜி, அது வந்து திரும்ப வந்து என்ன பண்ண டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பிறவில வெயிட்டிங்ல இருக்காங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பிறவில வந்து ரெடியா இருக்காங்கன்ற அர்த்தம். நம்ம சாஸ்திரம் வந்து என்ன சொல்லுது, ஒன்னே ஒண்ணுதான், ஏகபத்ரி விரதம். இதுதான் நமக்கு ராமன் வந்து காட்டின வழி. ராமனுடைய வழியில நம்ம வந்து போனோம். ஏகபத்ரி ஒரே மனைவி தான். அந்த ஒரு மனைவியோட நல்லதோ கெட்டதோ கர்மத்தால ஒன்னா சேர்ந்திருக்கோம். நான் வந்து அவளுடைய நல்லது கெட்ட இதுதான் நம்ம அதாவது கல்யாணம் பண்ணும்போது மந்திரம் தெரியாமலே ஐயரும் வந்து அதை வெளியில சொல்றது இல்ல, நம்மளும் அதை கேட்கறது கிடையாது. அங்க சொல்லக்கூடியது என்ன இது கான்செப்ட் பாத்தீங்கன்னா, பகவானுடைய ஒரு அனுகிரகத்துல வந்து பூர்வ புண்ணிய ஜென்மத்தினால கர்ம வினைகளை தீர்த்துக்கிறதுக்காக ஒன்னா வந்திருக்கோம். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து வந்து நல்லபடியா வாழ்க்கையை நடத்தணும்னு சொல்லிட்டு தான் நம்ம திருமண பந்தமே ஆரம்பிக்குது மாதாஜி. அதனால ஏகபத்தினி விரதம் தான். ஒரே இது பத்தினியோட தான் வாழணும். இல்லைன்னா என்னன்னா அடுத்த ஜென்மத்துல வந்து என்னன்னா இந்த இதுல நீங்க வந்து டைவர்ஸ் பண்ணி போறீங்கன்னா அடுத்த இதுல நீங்க அதே வழியை அனுபவிப்பீங்க. நீங்க வந்து மனைவியா மாறுவீங்க, அடுத்த இது வந்து அவங்க கணவனா வந்து மாறி இதுதான் மாறி நடந்துட்டு இருக்கு மாதாஜி. இந்த விஷயம் தெரியாதனால என்ன பண்றோம், செஞ்சு தப்பு செஞ்சு அடுத்த பிறவில அனுபவிக்கிறோம். தேங்க்ஸ் ஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, நான் வனிதா டொரண்டோல இருந்து பேசுறேங்க. அதான் ரொம்ப அழகா இருக்கு உங்களோட செஷன். ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி ஆன்சர் முடிக்கிற வரைக்கும் நான் விடுறதே இல்ல. ரொம்ப அழகா எடுத்துட்டு போறீங்க செஷனு. பக்தி விருக்ஷாவையும் சேர்ந்திருக்கேன். அப்புறம் அந்த மாலை கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து நீங்க ஏதோ இமெயில் அனுப்பிச்சிருக்கேன்னு சொன்னீங்களா? எந்த இதுல இமெயில் மாதாஜி? நான் இமெயில் வந்து சாட் பாக்ஸ்ல போட்டிருக்கேன். அந்த இமெயிலுக்கு நீங்க எனக்கு அனுப்பி, ஏன்னா இது பப்ளிக் ஃபோரம், அதனால நீங்க அந்த இமெயிலுக்கு அனுப்புனீங்கன்னா டொரண்டோல வந்து ஒரு மாதாஜி இருக்காங்க. அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களை வந்து உங்களுடைய போன் நம்பரோ இமெயிலோ இருந்ததுன்னா அவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த இமெயிலை நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவேன். சோ வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அவங்க மாலை கொடுப்பாங்க. அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதே போல பகவான் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காரு. இன்னும் எங்களால அவங்களை கான்டாக்ட் பண்ண முடியல மாதாஜி. அவங்க தெரிஞ்சவங்க தான். ஒரு மாதாஜி இங்க இருக்கிற மாதாஜிக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்றாங்க. மேக்சிமம் 19 நான் வேண்டிக்கிறேன். அவங்களுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்பட்டு நீங்க கிருஷ்ணா கான்சியஸ்ல நல்லபடியா வரணும் மாதாஜி. எந்த இது சொன்னீங்க? சாட் பாக்ஸ் இப்ப இருக்கிற சாட் பாக்ஸ்லயே போட்டுருக்கீங்க. .shrjaganathan@gmail.com இப்ப இருக்கு மாதாஜி. இப்ப இருக்கு. நீங்க வந்து ஓகே பாத்துட்டேன். அதை எடுத்துக்கிறேன். ஓகே ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. நான் இதுக்கு முன்னாடி பேசியிருந்தேன். நான் அதான் அப்ப சொல்ல வந்தது என்ன அப்படின்னு சொன்னா, ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா சொன்னேன். சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நீங்க வந்து யார் எப்படிப்பட்ட கேள்வி கேட்டாலும் நல்லா பொறுமையா நிதானமா பதில் சொல்றீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா கேள்வி கேட்டிருப்பாங்க. சோ நம்ம மனுஷங்க என்ன தோணும், இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேக்குறாங்கன்னு தோணும். இன்னும் சிலது பாத்தீங்கன்னா நிறைய வந்து அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அது இது நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. நேரடியா கேள்வி கூட வரமாட்டாங்க. ஆனாலும் எப்படிப்பட்ட கேள்வியா இருந்தாலும் எவ்வளவு டைம் ஆனாலும் நீங்க நல்லா நிதானமா நிறுத்தி பொறுமையா பதில் சொல்றீங்க. அது ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும் அப்படிங்கறதா நான் சொல்ல வந்த விஷயம். மாதாஜி நான் ஒண்ணும் கிடையாது மாதாஜி. அதாவது எனக்குள்ளார இருந்து ரெமெம்பரன்ஸ் கொடுக்குறாரு. இல்ல எனக்கு என்ன தெரியும், நான் ஒரு அர்ப்பன் அது தாசன். எனக்கு ஒண்ணும் தெரியாது. பகவான் பண்ற இதுல எதுக்குமே நான் எனக்கு பொறுப்பே எடுத்துக்க முடியாது. நான் ஏதாவது பண்ணா பரவாயில்ல. உள்ளார இருந்து அவரு இயக்கி வைக்கிறார், ஆட்டு வைக்கின்றான், ஆடுகின்றேன், அவ்வளவுதான். அது உண்மைதான். ஆனா அதுதான் நான் சொல்ல வந்து என்ன, அந்த பொறுமை நிதானம் இருக்கு இல்லையா, அததான் உங்கள்ட்ட இருந்து கத்துக்கணும்னு நானும் எங்க அம்மா டிஸ்கஸ் பண்ணுவோம். சோ அதை பத்தி சொல்ல வரும்போதுதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி சுத்திலும் நமக்கு இரிட்டேஷன் நிறைய இருக்கும் இல்லையா அப்படின்னு நான் சொல்லும் போதுதான் பசங்க அப்படின்னு சொன்னேன். தவிர உண்மையிலே சொல்லிருக்க கூடாது, வாய் தவறி வந்தது. உண்மையிலேயே ரெட்ட பொண்ணுங்க, எனக்கு 7 வயசு ஆக போறது. உண்மையிலேயே நாங்க அமெரிக்கால நான் சொல்லி நேத்திக்கே பேசினேன். 15 வருஷமா இருக்கேன். என் ரெட்ட பொண்ணுங்க 7 வயசு. 2 பேரும் என்ன சொல்றது வெஜிடேரியன் தான். அது என்ன சொல்றது கடவுள் பக்தி ரொம்ப நிறைய ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க, கர்நாடக சங்கீதம் பாடுவாங்க. இங்க அமெரிக்கால இருந்து கூட அவங்க அப்படிதான் இருக்காங்க. எந்த வகையிலயும் நாங்க இந்தியால இருந்து இல்ல அப்படிங்கிறது கிடையாது.
நான் ஜஸ்ட் ஜென்ரலா வந்து ஒரு நம்ம சுத்தி இருக்கிற இரிட்டேஷன் நம்ம கொஞ்சம் சம்டைம்ஸ் கோவப்படுறோம், எல்லாம் பண்றோம், பொறுமை நிதானத்தை தவறிடுறோம். நீங்க அப்படி இல்லாம நல்ல பொறுமையா நிதானமா இருக்கீங்கன்னு சொல்ல வரதுக்காக உதாரணத்துக்கு தான் சொல்ல வந்தேன். அது தவறி சொல்லிட்டு அந்த பசங்களை சொல்லிருக்க கூட. ரொம்ப ரொம்ப அருமையான பசங்க. ஐ அம் ரியலி பிளெஸ்ட். சரி சரி மாதாஜி. மாதாஜி கிளாஸ்ல போடுங்க அவங்கள வந்து இந்த 18 நாள் பசங்க குழந்தைங்க கிளாஸ் இருக்குல்ல நான் போடணும்னு வச்சிருக்கேன். பட் அது வந்து 10 வயசுல இருந்து 7 வயசு. நீங்க இது பண்ணுங்கம்மா. 7 வயசுங்களா மாதாஜி? சரி ஓகே. 2 குழந்தைங்களும் 7 வயசு ஆகுதுங்களா? ஆமா ஆமா, ரெட்ட பொண்ணுங்க. ஓ சரி மாதாஜி. சரி அப்ப நீங்களே உங்க அந்த ஞானத்தை கொடுங்க. தாயை விட சிறந்த ஞானம். சிவாஜி வந்து வந்தது காரணம் என்னன்னா அவங்க தாய் ஜீஜாபாய்னாலதான் இன்னைக்கு அவர் சிவாஜி வந்தார். அதே போல நீங்க வந்து ஞானத்தை கொடுங்க மாதாஜி. கண்டிப்பா நீங்க சொல்ற ஸ்டோரிஸ்லாம் அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க ஏஜுக்கு. ஏன்னா அவங்க நல்ல தமிழ் நல்லா பேசுவாங்க. அமெரிக்கால இருந்தா கூட தமிழ் படிக்கிறாங்க, சம்ஸ்கிருதம் படிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த இந்தியால இருக்கிற மாதிரி இல்ல இல்லையா, அவங்களுக்கு பெரும்பாலும் இந்த இங்கிலீஷ் இது இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லி கொடுத்து. ஆனா எழுதுவாங்க, எழுத படிக்க தமிழ்லாம் நல்லா தெரியும், பேசுவாங்க, நல்லாவே வரும். பட் அந்த 50-50 ஆயிடுது இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ங்கிறதுனால அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க லாங்குவேஜ்ல நான் சொல்லி கொடுத்து அப்படி இது பண்ணிடுறேன் நானு. பட் ரொம்ப இருக்கு அந்த கடவுள் ஞானம் ரொம்ப இருக்கு அவங்களுக்கு. உங்களுக்குள்ளார இருக்குல்ல மாதாஜி, உங்களுக்குள்ளார இருக்கு. அதனால இந்த குழந்தைங்களும் அப்படி இருக்கு. நல்லபடியா வளர்த்து விடுங்க. கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி பிரபுஜி, உங்க அறிமுகம் கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் அன்மியூட் யுவர்செல்ஃப். பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சொல்லுங்க. வணக்கம். ரொம்ப நன்றி பிரபுஜி, நல்லா அருமையா எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் நீங்க சொன்னீங்கல்ல பிரபுஜி இன்னைக்கு அந்த டொனேஷன், அதுக்கு ஏதோ ஸ்பெசிபிக் அக்கவுண்ட் இருக்குங்களா பிரபுஜி? வெப்சைட்டே இருக்கு. இஸ்கான் மேங்களூர்னு போட்டீங்கன்னா அது உள்ளார போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் டொனேஷன் வரும். டொனேஷனை கிளிக் பண்ணீங்கனாலே அப்படியே உள்ளார போயிட்டு டைரக்டா போயிட்டு அந்த அக்கவுண்ட்ல நீங்க அந்த அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். உங்களால எவ்வளவு இது வந்து இது கிடையாது பிரபுஜி, கம்பல்ஷன் கிடையாது. அதாவது வந்து இந்த பிரசிடென்ட் சொன்னாரு, நீங்க வந்து ஞானத்தை கொடுக்கறதுக்காக போறீங்க, நீங்க இதெல்லாம் கேட்க கூடாது. நாங்க வந்து ராதா கோவிந்த வந்து இதுல இருக்காரு, வாடகை வீட்டுல இருக்காருன்னு நாங்களாம் கேட்கிறோம். பிரீச்சர்ஸ் வாய்ப்பா தான் நாங்க நினைச்சுக்கிறோம் பிரபுஜி. பகவான் கொடுத்த எங்களுக்கு வாய்ப்பு தான் இது. ஆமா என்ன பிரபுஜி, நானும் என்னோட பொண்ணும் டெய்லி கேட்கிறோம். மஸ்கட்ல இருந்து அருமையா ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபசர் நாங்க கூட இப்படி சொல்லி கொடுக்க முடியாது, நீங்க அருமையா சொல்லி கொடுக்குறீங்க. உங்களுக்கு எங்களோட நன்றி பிரபுஜி. சரி அருமையா சொல்லி கொடுக்குறீங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க பக்தியில தொடரணும், பக்தி விருக்ஷாக்கு வாங்க. உங்களுக்கு அந்த எல்லா ஞானமும் ஜாயின் பண்ணிட்டோம், அதுவும் ஜாயின் பண்ணிட்டோம் பிரபுஜி. நாங்க ரெகுலரா அட்டென்ட் பண்றோம். பகவான் எல்லாத்துக்கும் எல்லா வளமும் கொடுக்கட்டும், எல்லாரும் நல்லபடியா இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். ஹரே கிருஷ்ணா. லோகா சுகினா பவந்து. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா குருஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன். ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா ஒரு 2 மாசம் முன்னாடி இங்க எங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா, பகவத்கீதா தொடங்கினா எங்களோட போராத நேரம் நினைக்கிறேன். இங்க கிளாஸ் இப்போ இது வந்ததுனால நின்னுடுச்சு, என்னோட கரோனாவனால நின்னுடுச்சு. கர்மயோகம் வரை தான் ஆயிருந்தது. ஸ்லோகம் பை ஸ்லோகம் எங்க குருஜி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பகவானா உங்களை அனுப்பி வச்சுட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஃபுல்லு நாளைக்கு முடியறதே எனக்கு கொஞ்சம் சங்கடம் இருந்தாலும் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருந்த கிளாஸ். எனக்கு என்ன கேள்வின்னா, நாங்க குருதட்சணை ஒண்ணும் கொடுக்காம படிக்கிறோமேன்னு இருக்கு. இது நான் ஃப்ரீயா படிக்கிறேன் இல்லையா, அப்போ இதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? அதாவது டொனேஷன் பண்ணுங்க மாதாஜி. அதான் அந்த கோயிலுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றல. ராதா உங்களுக்கு குருதட்சிணானா உங்களுக்கு நீங்க தானே குரு, உங்களுக்கு கொடுக்கணுமே மாதாஜி. நான் கிடையாது குரு மாதாஜி, அப்படிலாம் சொல்லாதீங்க. அதாவது ஆதி குரு வந்து கிருஷ்ணர் தான். ராதா கோவிந்தனுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்காக தான் நாங்க இந்த சேவை செய்யறோம் மாதாஜி. எதையும் எதிர்பார்த்து நாங்க செய்யல. குரு அதாவது நாங்க வந்து பகவானை தான் குருவா வச்சு கும்பிட்டுக்கிட்டு நாங்க இது பண்றோம். அவங்களுக்கு செய்யுங்க, ஏன்னா அவங்க வந்து 4 நல்ல காரியங்கள் பண்றாங்க. இதே போல திரும்ப திரும்ப செய்வாங்க. அந்த கோயிலுக்கு செய்யுங்க மாதாஜி. எங்களுக்கு பகவான் எல்லாமே கொடுத்துருக்காரு மாதாஜி, எங்களுக்கு பரிபூர்ணமா ஆனந்தமா வச்சிருக்காரு. அப்ப நாங்க கோவிலுக்கு அப்படியே அனுப்பி கொடுத்துட்டா போறோமா? எனி அமௌண்ட் டொனேஷன் உங்களால இது வந்து கம்பல்ஷன் கிடையாது மாதாஜி. பிரசிடென்ட் கோயில் பிரசிடென்ட் சொன்னாரு, நீங்க ஞானத்தை கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு போய் யாரும் கேட்க கூடாதுன்னாங்க. இருந்தா நாமனிஷ்டா தாஸ் வந்து அதெல்லாம் நான் கேட்க கூடாதுன்னாரு. நாங்க தான் சொன்னோம், நாங்க எங்களால முடியாது, அதாவது இது எங்களுடைய சேவையா செய்யறோம், பக்தர்கள் அவங்களால முடிஞ்சது செய்யட்டும்னு சொல்லுங்க. இந்த வெப்சைட் போனீங்கன்னா நீங்க டொனேட் பண்ணலாம் மாதாஜி. பகவான் உங்களை அனுப்பி வச்சார், உங்க ரூபத்துல எனக்கு இந்த கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. பாதியில நின்று போயிட்டேன்னு ரொம்ப சங்கடப்பட்டிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. நீங்க முழுமையா படிப்பீங்க மாதாஜி. கிருஷ்ணருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். கிருஷ்ணா கான்சியஸ்ல நல்லா வருவீங்க. பகவானை வேண்டிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ கிருஷ்ணா. குருஜி. குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பிரபுஜி, இப்ப நம்ம லைஃப் மெம்பர்ஷிப் ஆகிறதுனா
நம்ம வந்து டைரக்டா நம்ம இஸ்கான் அங்க எந்த இஸ்கான்ல வேணாலும் போய் பண்ணலாமா, இல்ல நம்ம எப்படி அது இது பண்ண முடியும்? பண்ணிக்கலாம் மாதாஜி. எந்த இஸ்கான்ல வேணா. இங்க இதுல இஸ்கான் பெங்களூர்லயும் கொடுக்குறாங்க லைஃப் மெம்பர்ஷிப் அரௌண்ட் 35,000. உங்களுக்கு வந்து தமிழ்ல புக் வேணும்னாலும் நீங்க அந்த தமிழ் புக்கை வந்து எடுத்துக்கலாம். தமிழ் புக் வேணாலும் தமிழ்ல, இங்கிலீஷ் வேணும்னாலும் இங்கிலீஷ்ல நீங்க எடுத்துக்கலாம். பாகவதம் வந்து அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் சொல்லிடுறேன். பாகவதம் 12 ஸ்கந்தங்கள் 12 கேண்டோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 12 கேண்டோஸ் கிடைக்கும். அப்புறம் நீங்க வந்து இன்டர்நேஷனல் வேர்ல்டு வைடு நீங்க வந்து எங்க போனாலும் அந்த இஸ்கான் சென்டர்ல வந்து இடம் இருந்ததுன்னா முன்னாடியே புக் பண்ணணும். முன்னாடியே புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கறதுக்கு வசதி கிடைக்கும். இடம் இருந்தால் அதே போல ஒரு மினிமம் அமௌண்ட் நீங்க கொடுத்துட்டு தங்குற போல இருக்கும். ஆல் ஓவர் வேர்ல்டுல வந்து அங்க போனா இயர்லி ஒரு இயர்லி எத்தனை வாட்டி போலாம், எத்தனை நாள் தங்க முடியும்? அதோடைய அது வந்து எனக்கு சரியா ஞாபகம் இல்ல மாதாஜி. நாளைக்கே நான் சொல்றேன், நான் உங்ககிட்ட விசாரிச்சு. ஆனா வந்து தங்கறது வந்து என்னன்னா இடம் இருக்கணும். நீங்க இது ஆயிடுச்சுன்னா இடம் குருஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க குருஜி. பகவத்கீதால வந்து இப்போ வந்து ஒரு மனுஷன் வந்து கோபத்தை குறைக்கிற மாதிரி ஏதாச்சும் கிருஷ்ணன் வந்து ஏதாச்சும் சொல்லியிருக்காரு? சொல்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. பகவான் வந்து என்ன பக்தி தொண்டு செய்யுங்கன்றார். கோபத்தை குறைக்கணும்னா ஒரே வழி என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தி. உங்களுக்கு கோபம் வருதுன்னா என்ன பண்ணுங்க, பூஜை ரூம் குள்ளார போயிடுங்க. பூஜை ரூம் போய் கிளீன் பண்ணுங்க. பகவானுக்கு வந்து மலர்களை வச்சு இது பண்ணுங்க, சாண்டிங் பண்ணுங்க. ஏன்னா இதுல அனுபவபூர்வமா உணர்ந்திருக்கா. சாண்டிங் பண்ணீங்கன்னா ஏன்னா பிபியே கம்மியாகுது. நான் என்னுடைய கூட இருந்த நண்பருக்கு வந்து இந்த சாண்டிங் கத்து கொடுத்து பிபியே வந்து அவருக்கு நார்மல் ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவு என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காத்தே மாறும். நீங்க சுவாசிக்கிற காத்து இருக்கு, அதுவே ஒரு மெடிடேஷன் போலதான். உங்களுக்கு வந்து கோவம் நீங்க வருதுன்னா கோவம் வருதுன்னா டக்குன்னு சாண்டிங் பீட எடுத்துருங்க. அமைதியா. சரி, நன்றி குருஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு தீரறதுங்கிறதுனால எல்லாரும் ரொம்ப எமோஷனலா பேசிட்டே இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. முடியல மாதாஜி, இது தொடரும். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இதுதான். நீங்க பண்ணடா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லுங்க. பிரபுஜி நம்ம கேட்டிருந்தோம் அதேதான். இப்ப நம்ம வந்து நம்ம டைரக்டா மேங்களூர் அங்கேயே கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் லைஃப் மெம்பர்ஷிப் இது எப்படின்னு? இல்ல டைரக்டா வெப்சைட்டுக்குள்ளாரே இருக்கு. வெப்சைட்ல இருக்குங்களா? வெப்சைட்ல இருக்கு. டொனேட்ன்ற அந்த ஒரு இது இருக்கு. அந்த பக்கத்தை ஓபன் பண்ணிட்டு தான் இருக்கு. அந்த பக்கத்துக்குள்ளார தான் இருக்கு. ஒரு நிமிஷம் நான் ஷேரே பண்ணிடுறேன் எதுக்குள்ளார இருக்குன்றத. மேல மேல பிரபுஜி. அப்புறம் இன்னொரு புக், அந்த இதுல வந்து ஸ்ரீ கிருஷ்ணான்னு ஒரு புக் இருக்கு. அது எதை பத்தினது? வந்து 10வது ஸ்கந்தம், அதாவது 10th கேண்டோ இருக்கு பாத்தீங்களா இல்லையா? ஸ்ரீமத் பாகவத்துல 10th கேண்டோ தான் ஃபுல்லா பகவானை பத்தி. இது பகவானுடைய லீலைகள், பகவானுடைய இது இருக்கு பாத்தீங்களா இல்லையா? அது பூராவுமே இருக்கும். கண்ணனை பத்தி நீங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ் தெரியும். ஃபுல்லா கிருஷ்ணா கான்சியஸ். அது ஸ்ரீமத் பாகவத்துடைய 10th கேண்டோ. ஓகே ஓகே. ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணிருக்கீங்க, தெரியுதுங்களா? ஸ்கிரீன் வந்திருக்கு. அதுலதான் இருக்கு. தெரியுதுங்க. புக் லைஃப் மெம்பர்ஷிப் இதெல்லாம் துளசி ஹார சேவை இருக்கு, புஷ்ப அலங்கார சேவை இருக்கு. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இதுக்குள்ளார நீங்க பங்கெடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி பர்த்டே, வெட்டிங் ஆனிவர்சரி அதுக்குமே நம்ம டொனேட் பண்ணலாம்ல? அந்த டேட்ல நம்ம பர்టిక్యులரா 10 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்குங்களா? பண்ணலாம் மாதாஜி, பண்ணலாம். நீங்க வந்து அது வந்து அந்த கோயிலோட வந்து தொடர்பு வச்சுக்கிட்டீங்கன்னா வந்து அவங்க உங்களுக்கு எல்லாமே செய்து கொடுப்பாங்க மாதாஜி. இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா இஸ்கான் லைஃப் மெம்பர்ஷிப்னு இருக்கு பாருங்களேன், சரிங்களா? அதுல வந்து நீங்க கிளிக் பண்ணணும். அந்த 35,000 இருக்கு. கீழே வந்தீங்கன்னா அது வந்து இந்த பேடிஎம், ஐடிபி பேங்க், இதுல வந்து என்னென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷனல் லைஃப் பேட்டர்ன் ஐடென்டிட்டி கார்டு, அகாமடேஷன், செட் ஆஃப் புக்ஸ், அப்புறம் லேமினேட்டட் போட்டோ ஆஃப் ராதா கிருஷ்ணா, ஜபமாலான் பீட் பேக், ஸ்ரீல பிரபுபாதா பஜன் சிடி, டாக்ஸ் எக்ஸம்ஷன், இது எல்லாமே நீங்க படிக்கலாம் மாதாஜி. நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க, அப்படியே உங்களோட போன்ல எடுத்துக்கோங்க. நீங்க வந்து வெப்சைட் போனீங்கன்னா எல்லாமே தெரியும். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு டவுட், வந்து இது லைஃப் மெம்பர்ஷிப்ங்கிறது நமக்குமா இல்ல நம்மளோட அடுத்த இப்ப நம்ம பையன் பொண்ணு அவங்க யூஸ் பண்ணிக்கலாமா? ஃபேமிலியோட மாதாஜி, உங்களுடைய ஃபேமிலி. இப்ப அடுத்து நம்ம பையன் அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணலாம். அந்த லைஃப் மெம்பர்ஷிப் இருந்ததுன்னா ஃபேமிலி உங்க ஃபேமிலி யூஸ் பண்ணலாம். ஓகே.
சரி நான் இது கன்சிடர் பண்ணி இது பண்றேன். சரி மாதாஜி, முடிஞ்சா பண்ணுங்க. உங்களுடைய இது இல்ல இல்ல நம்ம இவ்வளவு கிளாஸ் கேட்ட அப்புறம் நமக்கு ரொம்ப இதா இருக்கு. நீங்க பிருந்தாவன் பத்தி சொன்னீங்க. சரி அங்கேயும் இஸ்கான் கோயில் இருக்கும். நம்ம போகும்போது அங்க போய் நம்ம ஸ்டே பண்ணி அங்க நம்ம அங்க ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் பார்த்து இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்குதான். ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல் ஹரிபோல் பண்ணுங்க பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? விட மாட்டேங்கிறீங்களே, 9 மணி ஆகுது. இருக்கட்டும் மாதாஜி, எல்லாரும் ஆசையா தானே கேக்குறாங்க, கேக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஒருத்தவங்க மட்டும் கை ரைஸ் பண்ணிருக்காங்க. ப்ளீஸ் அன்மியூட் யுவர்செல்ஃப். If there are no more questions, shall we wind it up, Anirudh Prabhu? Hare Krishna. Anirudh Prabhu, 2 participants raise a hand. Please unmute yourself. நீங்களே அன்மியூட் பண்ணிக்கோங்க. நீங்களே அன்மியூட் பண்ணிட்டு இது பண்ணலாம். Please unmute yourself. நீங்களே அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்களே உங்களை அன்மியூட் பண்ணிக்கலாம். 2 பேர் ரைஸ் பண்ணிருக்கீங்க. 2 பேருக்கு பதில் சொல்லிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். shall we wind it off, Anirudh Prabhu? Yes sir. Okay. Thanks for your service, Anirudh Prabhu. May Krishna bless you for your spiritual progress. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare.